நன்னாள். இன்று உலக தண்ணீர் தினத்தை முன்னிட்டு ஒரு நாள் சர்வதேச கருத்தரங்கிற்கு வருகை புரிந்துள்ள அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். அணு அளவில் தொன்மை, மொழியின் இடத்தில் முதன்மை, இவள் பன்முகம் ஏறிய பதுமை, உலகம் உரைத்த உண்மை, இவள் அகிலம் போற்றும் அன்னை, இவளின் மனம் வெண். ரிவியர்ட் பிரின்சிபல், எஸ்டீம்டு சீஃப் கெஸ்ட் டாக்டர் சுல்தான் அகமது இஸ்மாயில் அண்ட் டாக்டர் துரைபாண்டி நடராஜன், லேர்னர்டு பார்ட்டிசிபென்ட்ஸ், டீன்ஸ், ஹெச்ஓடிஸ் அண்ட் ஃபேக்கல்டி மெம்பர்ஸ் அண்ட் மை டியர் ஸ்டூடெண்ட்ஸ், குட் மார்னிங் ஒன் அண்ட் ஆல் ப்ரெசன்ட் ஹியர். ஸோ இட் கிவ்ஸ் மீ இம்மன்ஸ் ப்ளெஷர் டு வெல்கம் அவர் பிரின்சிபல் டாக்டர் பி பாலகுருசாமி, ஹூ ஹாஸ் பீன் எ சோர்ஸ் ஆஃப் சப்போர்ட் இன் ஆல் தி அகடமிக் ஆக்டிவிட்டீஸ் இன் ஆர் காலேஜ். On behalf of the organizing committee, I wholeheartedly welcome you, sir. Welcome, sir. A man of multifaceted achievements, a tower personality who has been awarded the Friend of Nature, Dr. Sultan Ahmad Ismail. He is the member of Planning Commission of Tamil Nadu, task force member of the Planning Commission of the Government of Chhattisgarh and chairman for the reconstituted high level expert technical committee for hydrocarbon project, Government of Tamil Nadu. His accomplishments are numerous. We have such a great personality to deliver this special address in our seminar. On behalf of the management organizing committee, I extend my warm welcome to him for this program. Welcome, sir. We have Dr. Duraipandi Narajan here. He is the postdoctoral researcher who is affiliated to Stomatology Hospital of Guangzhou University, Medical University, China. He is a proud alumnus of our GTN Arts College. We are happy and proud to welcome our alumnus and a role model of our student. Welcome. I welcome our vice principal and all others. And I welcome our dean, HODs, faculty members of our college and other institute, research scholars, participants, and all the students. And I also extend my warm welcome to non-teaching staff and technicals and all the mass media peoples. I hope that all of us, we will be enriched by the valuable inputs from the seminar by our resource person. I once again welcome you all. கீழே எரியப்பட்ட தீக்குச்சியை வணங்கினான். ஏன் தீக்குச்சியை வணங்குகிறாய் என்று கேட்டேன். ஏற்றப்பட்டதை விட ஏற்றி வைத்தது உயர்ந்ததல்லவா என்றான். தீக்குச்சிக்கு ஒப்பானவர்கள் நம் சான்றோர்கள். சிறப்பு விருந்தினர் அவர்களை குத்துவிளக்கு ஏற்றி வைக்க அக மகிழ்வுடன் அழைக்கிறேன். Creativity builds confidence, instills a love of learning, touches our heart, and changes our lives forever. I welcome Dr. P. Balagurusamy, sir, principal, to the. Most respected and illustrious resource person of this wonderful one-day international seminar, Dr. Sultan Ahmad Ismail, member, State Planning Commission, Government of Tamil Nadu,
and chairman for the reconstructed high level expert technical committee, serious alumnus of the Department of Zoology of this prestigious institution, Dr. Duraipandi Natarajan, postdoctoral researcher, affiliated stomatology hospital of Guangzhou Medical University, China, respected Dean of Academic Affairs and Senior Faculty, Madam Dr. J. Satyabhama, the organizing secretaries of this wonderful seminar, Madam Dr. N. Renaga Devi, Head Department of Zoology, Madam Dr. G. N. Kausalya, Head Department of Chemistry, Dean of Remedial Courses, Madam Dr. Krishnaveni, my dear brother, the NCC officer of this institution, Lieutenant Dr. M. Pandeswaran, the IKAC coordinator and head of the Department of Botany, Dr. Muthumari, senior faculty who are sitting in the front line of this hall, my dear student friends of the Department of Chemistry and Zoology of this institution, and my dear faculty and student friends from Fatima College, Madurai, National College, Trichy, Lady Doe College, Madurai, Palani Andavar College, Palani, Sacred Heart College, Dindukal, Parvathis College, Dindukal, Gandhigram Rural University, Gandhigram, Anna University, Dindukal, and Islamia College, Vaniyambadi, and all the friends who have sent their abstract for this wonderful seminar from various parts of India, especially from Bangalore. Very good morning to you all. I am very happy to stand before you to say few words as presidential address in this wonderful international seminar on sustainable development and natural resources, SDNR. My dear friends, some 15 days back, the head of the Department of Zoology, Madam Dr. NRD, has approached me to conduct the World Water Day celebration in our college. I asked her, who is the resource person for that event? She replied me, Dr. Sultan Ahmed Ismail, member State Planning Commission. I was astonished, because the position of State Planning Commission member is a very high level position, and she showed his profile also. After read out the profile, I asked her either to convene a national level seminar like this, or we can ask him to come over to the graduation day celebration or the annual day celebration. Such a very good high level profiled personality is Professor Sultan Ahmed Ismail. Then she and Madam Kausalya both together convened, organized this type of wonderful national seminar first. After that, one fine morning, Duraipandi, who is our illustrious alumnus, and also I know him for the past 10 years. I know his father also. He came over here for some other reason. And we three decided that we can convert this national seminar into a international seminar with our illustrious alumnus, Dr. Duraipandi Natarajan, also as one of the resource person. So by that way, we are here to conduct this wonderful international seminar. As a presidential address, being a principal of this prestigious institution, I have to say few words about the main theme of this international seminar. My dear friends, the sustainable development is an organizing principle for meeting human development goal, while also sustaining the ability of natural systems to provide the natural resources and ecosystem
services on which the economy and the society depend. While the modern concept of sustainable development is derived mostly from the Burnt Land Report, which was published by United Nations in October 1987, earlier ideas about sustainable forest management, which were developed in Europe during the 17th and 18th centuries and 20th century environmental concerns. Sustainable development can be defined as development that meets the needs of the present without compromising the ability of future generations to meet their own needs. As the concept of sustainable developed, it has shifted its focus more towards the economic development, social development, and environmental protection for future generations. The UN level sustainable development goals, that is meant for 2015 to 2030, address the global challenges including poverty, equality, climate change, environmental degradation, peace and justice. Sustainable development is the management of renewable resources for the good of the entire human and natural community. Sustainable management of natural resources is important because it helps to use resources wisely without unnecessary use and without sacrificing on future generations' needs. Reuse is better than recycling, since it takes both energy and resources to recycle materials. Moreover, there are few recyclable materials. The theme of World Water Day 2020 was about water and climate change and how the two are inextricably linked. UN Water states that adapting to the water effects of climate change will protect health and save lives. The importance of World Water Day on 22nd March of every year since 1993 focuses on the importance of fresh water. World Water Day celebrates water and raises awareness of the 2.2 billion people living without access to safe water. It is about taking action to tackle the global water crisis. The theme for 2022 Forest Day is Forests and Sustainable Production and Consumption. The world celebrates the International Day of Forests on March 21 every year, that is on yesterday, with the aim to increase awareness about the unprecedented role forests play in sustaining lives on this planet. The day celebrates and raises awareness of the importance of all types of forests. On each International Day of Forests, countries are encouraged to undertake local, national and international efforts to organize activities involving forests and trees, such as tree planting campaigns. The theme of World Sparrow Day is Love Sparrows. Much individuals are likely to join in a range of events and campaigns geared at sparrow conservation as a result of focusing on this issue. World Sparrow Day was established by Muhammad Dilawar, the founder of the Nature Forever Society. World Sparrow Day is celebrated to protect and conserve the bird, which is now on the verge of extinction. Today, we are celebrating all the 3 days together, mainly as its heart are the 17 sustainable development goals, which are an urgent call for action by all countries delivered by the United Nations. The 17 goals are no poverty, zero hunger, good health and well-being, quality education, gender equality, clean water and sanitation, affordable and clean energy, decent work and economic growth, industry, innovation and infrastructure, reduced inequalities, sustainable cities and communication,
response, consumption and production, climate action, life below water, life on land, peace, justice and strong institution and partnership for the goals. Today, the Department of Chemistry and the Department of Zoology jointly organize this wonderful international seminar in collaboration with the Tamil Nadu Science and Technical and Technology Center, Chennai. On behalf of our most respected secretary and correspondent, Line Dr. K. Rethinam sir, and our beloved Thambi, the director, Mr. Durai Rethinam, on my own behalf, I wholeheartedly appreciate and congratulate the strenuous efforts taken by the faculty fraternities of the Department of Zoology and the Department of Chemistry. This seminar is going to focus on the awareness and the practice of sustainable management of natural resources. The aim of the seminar is to expose the college students, research scholars and young faculty members in the field of environmental science. Many innovations in the field of environmental sustainable development will be highlighted, and the special lectures to be delivered by these two illustrious resource persons will cover both natural resources and sustainable development. Students from various disciplines are going to present their research views in form of oral and postal presentation in the following themes: biodiversity and its conservation, environmental pollution and toxicology, agroforestry, urban forestry and green belts, environmental impact assessment, environment management, environmental education, vermiculture, biopolymers, agricultural science, climate change and water chemistry. My dear friends, definitely the lectures of these two illustrious resource persons and the skill from the presenters will help you for the enhancement of your technological studies. With these few words, thank you. I conclude my presidential address. Thank you, Nandal. Resource person, Sara Solra. நம்ம பிடிக்கிறது அப்படிங்கிறது வந்து லேசுப்பட்ட வேலை இல்லை. அவங்க ரொம்ப மிகுந்த சிரமத்துக்கு மத்தியில் பல பேர்த்துடைய ஹெல்ப்போடு சாரை வந்து அப்ரோச் பண்ணி, அவருக்கு வந்து கிட்டத்தட்ட 70 இயர்ஸ் ஆக போகுது. காலேஜியேட் சர்வீஸில் இருந்து தன்னோட, அவங்க டீட்டெயிலாக இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க மேடம், காலேஜியேட் சர்வீஸில் இருந்து 50வது வயசுலேயே வாலண்டரி ரிட்டைர்மெண்ட் கொடுத்துட்டு சொசைட்டிக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய வகையில், சொசைட்டிக்கு சர்வீஸ் பண்ணக்கூடிய வகையில், பணத்தை பிரதானமாக நினைக்காம கிட்டத்தட்ட கடந்த 20 வருஷமாக மத்திய மாநில அரசாங்கங்களோட பல்வேறு அமைப்புகளில், அதாவது திறமையின் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு உறுப்பினராக, அண்டர்லைன், நம்ம வந்து மெம்பர் ஆகிறது அப்படிங்கிறது எப்படி வேணால் ஆயிடலாம் பொலிட்டிஷியன்ஸை பிடிச்சி, திறமையின் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு உறுப்பினராக அவங்க அந்த லிஸ்ட்டை வாசிப்பாங்க. உள்ள ஒரு பர்சனாலிட்டியை அவர் அடுத்த வருஷம்தான் வரேன்லாம் சொன்னார். ரொம்ப மிகுந்த சிரமத்துக்கு மத்தியில் அவர் நாங்கள் வந்து இங்கே கொண்டு வந்திருக்கிறோம். அவர் வந்து வி கேன் ரைட்லி கால் ஹிம் அஸ் எ மேன் ஆஃப் எர்த்வோம். இன்னும் பல பட்ட பேர்கள் அவருக்கு இருக்குது. அதனால் நான் எதுக்கு சொல்ல வரேன்னு சொன்னால், இந்த பெர்சனாலிட்டி இந்த அரங்கத்தில் 2000 மாணவர்களை உள்ளடக்கிய ஒரு ஆண்டு விழாவிலோ அல்லது வேறு பெரிய விழாக்களிலோ அல்லது பட்டமளிப்பு விழாக்களிலோ கொண்டு வரப்பட வேண்டிய ஒரு பெர்சனாலிட்டி. அவரை அந்த ஜுவாலஜி மேடம் வந்து மிகுந்த சிரமத்துக்கு மத்தியில் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி, ஏன்னா மெம்பர் பிளானிங் கமிஷன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இங்கே கொண்டு வரதுங்கிறது லேசப்பட்ட வேலையில்லை, மிகுந்த சிரமத்துக்கு மத்தியில் கொண்டுட்டு வந்திருக்கிறோம். அருமையான மாணவ செல்வங்களே, ஆசிரிய நண்பர்களே, அவரது உரையை, அவரது உரையில் வரக்கூடிய குறிப்புகளை அருமையாக எடுத்து அவரை மாதிரி ஒரு உயர்ந்த இடத்தை நீங்கள் அடைவதற்கு அவரை முன்னுதாரணமாக கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி. வரல, ஒரு விலங்கியர் மாணவர், ஒரு விலங்கியல் பேராசிரியர் வந்திருக்கிறார், தவிர வேறு ஸ்டேட் பிளானிங் கமிஷனாக வரல. ஐ எம் எ ஜுவாலஜி டீச்சர், ஜுவாலஜி ஸ்டூடெண்ட். கெமிஸ்ட்ரி கொஞ்சம் பயம் ராஜா, இந்த மரமண்டல ஏறல, எப்படியோ பாஸ் பண்ணிட்டேன், அது வேறு விஷயம். பட் ஐ ஹவ் கம் ஹியர் ஆஸ் எ ஜுவாலஜி டீச்சர் அண்ட் ஐ எம் ப்ரவுட் டு பி ஹியர் ஆஸ் எ ஜுவாலஜிஸ்ட். தேங்க்யூ சார். வித் மெமெண்டோ
by Sultan sir. Both the resource people are hand taking. It's my great pleasure to invite you all to this August gathering and to introduce our the main resource person, Dr. Sultan Ahmed Ismail. There is a short story behind this. Last year I have attended a webinar which was organized by Shankar IAS Academy. I just, one of the sir from sent me the link to attend the seminar. So casually I just clicked the link and entered into the webinar. Sir presented a lecture. It was just astonished. ரொம்பன ஆச்சரியப்பட்டு போயினேன். இப்படி கூட ஒருத்தவங்க வந்து லெக்சர் பண்ண முடியுமான்னு அவ்வளோ அழகாக அவ்வளோ எளிமையாக ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஆன்லைன் தான் பட் நம்ம விர்ச்சுவலாக பார்க்குற மாதிரி அவ்வளோ அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாங்க. சாயில் பற்றி சார் நிறையா சொல்லுவாங்க, நான் எதுவும் சொல்லக்கூடாது. ஸோ அப்போ ஐ ஜஸ்ட் டிசைடட் அட் தட் மொமெண்ட் சாரை எப்படியாவது நம்ம காலேஜுக்கு கூட்டிகிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உடனே ஆஃப்டர் டூ மந்த்ஸ் ஐ ட்ரை டு காட் ஹிஸ் நம்பர் அண்ட் ஆஃப்டர் கெட்டிங் ஹிஸ் நம்பர் ஐ சென்ட் த மெயில் சார் ஐ எம் ரேணுகா தேவி. ஒரு எப்பயும் நம்ம மெசேஜ் பண்ணுற மாதிரி மெசேஜ் பண்ணி நான் உங்களை இங்கே இன்வைட் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் சார். லாஸ்ட் இயர் சாயில் டேக்கு வந்து சாரை வந்து இன்வைட் பண்ணுறதுக்காக ஆசைப்பட்டேன். பண்ணால் சார் வந்து ரொம்ப பிஸி, எனக்கு கால் பண்ணுறதுக்கும் பயமாக இருந்தது. ஏன்னா நம்பர் கொடுத்தவங்க நீங்கள் கால் பண்ணி சாரை டிஸ்டர்ப் பண்ண வேணாம், சாருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், சார் ஃப்ரீயாக இருந்தால் கால் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ ஜஸ்ட் ஐ சென்ட் அ ஃபார்மல் மெசேஜ். அப்போவே எனக்கு நான் உங்கள் ரொம்ப பிக் ஃபேன் சார், நான் ஜஸ்ட் அடிக்ட் டு யுவர் லெக்சர் அப்படிலாம் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். அவ்வளோ அழகாக ரொம்பவே என்னை அட்ராக்ட் பண்ண ஒரு லெக்சர்னு சொல்லலாம். பட் சார் வந்து ஜஸ்ட் வந்து ஐ வாஸ் ரிவர்ட் ஐ வாஸ் பிஸி அப்படின்னு மட்டும் பண்ணிட்டாங்க. நான் டெய்லியும் வாட்ஸ்அப் செக் பண்ணிகிட்டே இருப்பேன் சார்கிட்டேருந்து ஏதாவது ரிப்ளை வந்திருக்கா வந்திருக்கான்னு, பட் வரல. திரும்பவும் நான் ஜஸ்ட் ஐ வெயிட்டிங் ஃபார் யர் கால், கால் மீ ஃப்ரீலி சார்னு கொடுத்தேன். ஸோ மெனி மந்த்ஸ் அப்படியே போய்கிட்டே இருந்தது. அப்புறம் கேஷுவலாக சார்கிட்டேருந்து ஒரு மெசேஜ் வந்தது லாஸ்ட் மந்த் ஃபெப்ரவரியில், ஜஸ்ட் மே ஐ நோ ஹியூன்னு சொல்லுவேன். திரும்பவும் ஜஸ்ட் ஐ ஃபெல்ட் ஃப்ளைங் இன் த ஸ்கை. உடனே சார்க்கு உடனே அப்படியே தான் நான் வந்து மெசேஜ் பண்ணேன். அப்புறம் சார் கால் பண்ணி பேசிவிட்டு ஒரு பெரிய இதுக்கப்புறம் தான் இந்த ப்ரோக்ராம் வந்து அரேஞ்ச் ஆகிருக்கு. சின்ன சின்ன ஹர்டில்ஸ் நிறையா இருந்தது. ஸோ ஒன் ஆஃப் த ரிசோர்ஸ் பர்சன் ஹூ ஜஸ்ட் ஸ்டோல் மை ஹார்ட் அப்படின்னு சொல்லலாம். சம் ஆஃப் த பர்சன்ஸ் வி ஃபெயில் ஸோ தட் ஸோ க்ளோஸ் டு அவர் ஹார்ட். அது மாதிரி சாதர ஒரு ஃபாதர்ஹுட்டாக ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. அவருடைய கிளாஸஸ் நீங்கள் அட்டன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபீட்பேக்கு கொடுப்பீங்க. ஸோ பிஃபோர் தட் சாரோட ப்ரொஃபைல் எடுத்துக்கிட்டேன்னா ரியலி 20-25-30 பேஜஸ் வருது. ஸோ ஜஸ்ட் ஷார்ட் ப்ரொஃபைல், பூக்கடைக்கு விளம்பரம் ஏது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி சாருக்கு ரொம்ப நம்ம சொல்ல தேவையில்லை. பட் ஃபார் அஸ் அ ஃபார்மல் ஐ எம் ஜஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் இன் அண்ட் இட் மை ப்ரிவிலேஜ் டு இன்ட்ரடியூஸ் யூ சார். He just completed her education presently as the member, most of that I'm already told. And he is also the task force member, State Plan Commission, Chhattisgarh government, and teaching from the 25th November 1974. He was the head of the Department of Zoology in 1974 in New College. And then he just so many awards, nearly 20 awards he was awarded. And he has many more patents also, and published articles, nearly 200 articles. அண்ட் ஸோ மெனி புக்ஸ். இப்போ ரீசெண்டாக கூட மண்புழு நண்பன் அப்படின்னு சொல்லிட்டு சார் வந்து குழந்தைகளுக்காக ஒரு சின்ன தாத்தா வந்து கதை சொல்கிற மாதிரி ஒரு பேத்திக்கு சொல்கிற மாதிரி ஒரு கதை எழுதியிருக்காங்க. அந்த புக்கு இங்கே இருக்குது. ஐ வில் ஷோ டு யூ ஆஃப்டர்வர்ட்ஸ். ஸோ அண்ட் தென் ஜஸ்ட் இந்த ஹிஸ் புக் யர்த்வாம் புக் அண்ட் மண்மக்கள் Magasul are popular among the both academics and others interested in earthworm and solids. While his coordinator, Simple Task, Great Concepts is a boon to science teachers and students with 100 life science experiments which any child can perform without a laboratory. His earthworm book has been translated in Tamil, Chinese and Persian. He has published about 80 research and review papers in national and international journals, and he awarded the Aringer Anna Award also. And Ananda Vigadan டாப் 10%ல இருந்த சாருக்கு வந்து அவார்டு கொடுத்துருக்காங்க. ஸோ சாரை பற்றி சொல்லினா சொல்லிக்கிட்டே போயிடலாம். சார் சொன்னாங்க நான் ஒன்லி 2 minutes மட்டும்தான் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கு உனக்கு டைம் தருவேன்னு சொல்லுவாங்க. ஸோ மோர் தென் தட் ஐ டுக் டைம் ஆல்சோ. தேங்க் யூ ஸோ மச். ஹி இஸ் அன் அலும்னி ஆஃப் அவர் காலேஜ் அண்ட் ஹி ஹேஸ் கம்ப்ளீட்டட் ஹிஸ் பிஎஸ்சி ஜுவாலஜி இன் த இயர் 2008. ஐ எம் வெரி ஹாப்பி அண்ட் ப்ரவுட் தட் டுடே அவர் அலும்னி இஸ் ப்ரெசென்ட் ஹியர் ஆஸ் அவர் சீஃப் கெஸ்ட். Now I welcome
Dr. K. Krishnamani, ma'am, Assistant Professor and Dean of Zoology Department. Good morning to all. I introduce today's chief guest, Dr. Duraipandi Nadarajan. I'm here to introduce our chief guest and walk you through his achievements. From February 2012 to September 2012, he worked as a research technician in Madurai Kamaraj University in the field of microbiology. From October 2012 to October 2017, he served as a DST Inspire Fellow Council of Scientific and Industrial Research, that is CSIR, Central Leather Research Institute, CLFRI, Chennai. His field is nanotechnology-based intervention of therapeutic angiogenesis. In January 2019 to June 2019, he served as a visiting research associate, Department of Surgery, School of Medicine, IUPUI, Indiana University, Indian Police, Indiana, USA. His field is cutaneous wound healing and regenerative medicine. At present, his field is bone tissue engineering. Dr. Duraipandi Nadarajan is a postdoctoral fellow affiliated somatological Hospital of Guangzhou Medical University, Guangzhou, China. He has published 31 research articles as an author and a co-author. He holds 3 patents under his name. Awards and honors. He qualified lectureship award by Tamil Nadu State Eligibility Test in Life Sciences. In December 2012, he received a DST Inspire Fellowship Award from Department of Science and Technology, Government of India. In April 2012, he secured university first rank in postgraduate from VHSN College, Virudhunagar. September 2011, he was awarded with the Maaviran Sundaralingam Endowment Scholarship for securing highest marks in the MSc first semester university examinations. First January, along with this achievements, I'm also happy to inform the student community and a teaching fraternity that Dr. Duraipandi Nadarajan belongs to alumnus of Department of Zoology, batch 2005-8, GTN Arts College, Dindigul. I feel honored to say that his batch belonged to the first set that I have handled in my career. Dr. N. Duraipandi has taken our GTN flag overseas to China and USA through his achievements. Can we have a great round of applause? I welcome Mr. Duraipandi Nadarajan. Bhoomikaga, Bhoomikaga, enna vithyasamnu ketten. Avar sonnara Bhoomikaga engirathu physico-chemical mattum dhaan. பூவிக்காகன்னு சொல்லும்பொழுது இட் இன்வால்வ்ஸ் த என்டையர் லைஃப் சிஸ்டம் அப்படின்னு சொன்னார். நான் ஒன்றும் புதுசாக பேச போகிறது கிடையாது. ஜஸ்ட் சிட் டவுன், ரிலாக்ஸ் அண்ட் என்ஜாய். நீங்கள்லாம் நிறைய பவர் பாயிண்ட் எல்லாம் நீங்கள் பண்ணுவீங்க, டீச்சர்ஸும் வந்துருக்கிறீங்க, நீங்களும் பண்ணுறீங்க. ஒரு புதிய வார்த்தை ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கு, டெத் பை பவர் பாயிண்ட். எப்படி ஒரு பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் ரெடி பண்ணணும் அதுவும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிங்க பண்ணும்போது. அதாவது என்ன பண்ணுறாங்க, பவர் பாயிண்ட்னு கொடுத்த உடனே டீச்சர்ஸாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் ஆன்லைனில் போயிட்டு சென்டென்ஸ் சென்டென்ஸை எழுதி கழுத்து அறுக்கிறதுக்கு பேர் தான் டெத் பை பவர் பாயிண்ட். கரெக்ட் தானம்மா? ஸோ அந்த பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் கூட எப்படி பண்ணணுங்கிறது அப்படியே தெரிஞ்சுக்கிங்க. இது 2020 வந்து வேர்ல்டு என்வாயன்மெண்ட் டே வந்தது. அதோடைய தீம் என்ன என்ன இருக்காங்க? சரி, அப்போ ராஜா இந்த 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 லைட்ஸும் ஆஃப் பண்ணிட்டேங்க, உங்களது ரொம்ப பிரைட்டாக இருக்குது. உங்களது செலிப்ரேட் பயோடிவர்சிட்டி, அதாவது பல்லுயிரை கொண்டாடுவோம். ரெண்டாவது ரெஸ்டோர் அவர் எர்த். மூணாவது வி ஆர் பார்ட் ஆஃப் த சொல்யூஷன். நாங்கள் வி ஆர் பார்ட் ஆஃப் த சொல்யூஷனா வி ஆர் பார்ட் ஆஃப் த ப்ராப்ளமா?
we are part of the problem. Last ecosystem restoration கொண்டு வந்தாங்க. நாலு பதில் வந்தது ecosystem restoration. அப்படி வரும்பொழுது கிளைமேட் சேஞ்ச், இது எல்லாருக்கும் தெரியும். இந்த கிளைமேட் சேஞ்ச் என்ன பண்ணுறது, எல்லா காலேஜ்லேயும் முக்கியமாக மகளிர் கல்லூரிகளில் பீச்சை சுத்தப்படுத்தணும், தோட்டம் போய் பொறுக்கணும், தாளை பொறுக்கணும், இதெல்லாம் ரெஸ்டோரேஷன் கிடையாது. திஸ் இஸ் நாட் ரெஸ்டோரேஷன். இப்போ நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நல்லா, ஒருத்தர் பைக்கில் போகிறாரு, ஒருத்தர் பைக்கில் போகிறாரு, ஆக்சிடெண்ட் ஆச்சு, காலை வெட்டி எடுத்துட்டாங்க, காலை வெட்டி எடுத்துட்டாங்க. அவருடைய காலை நான் திருப்பி கொடுத்தேன்னா அதுக்கு பேர் தான் ரெஸ்டோரேஷன். கொடுக்க முடியுமா? முடியாது. நான் மரக்கால் தரேன், மரக்கால் கொடுத்தா அதுக்கு பேர் என்ன? ரீஹாபிலிட்டேஷன். சுற்றுச்சூழலை மனிதனால் ரெஸ்டோர் பண்ண முடியாது, இயற்கையால் மட்டும்தான் இயற்கையை ரெஸ்டோர் பண்ண முடியுமே தவிர மனிதன் வந்து இயற்கையை ரெஸ்டோர் பண்ண முடியாது. அப்போது இது ரெண்டு வழியாக பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து மிட்டிகேஷன். அதுக்காக தான் இங்கே இன்றைக்கி நான் வந்திருக்கிறேன், நீங்கள் உட்காந்து கேட்குறீங்க. இதுக்கெல்லாம் காரணம் மிட்டிகேஷன். இன்னொன்று அதுக்கு ஆப்போசிட்டு அடாப்டேஷன். அடாப்டேஷன்னா எக்கேடு கெட்டு போட்டோம் எனக்கு என்ன, நீ உட்காருமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஜஸ்ட் கீப் ரிலாக்ஸ். இன்றைக்கி என்ன நடக்குதுன்னா, சுற்றுச்சூழல் பார்த்தீங்கன்னா நிறைய அட்டாக் வருது. ஃபஸ்ட் அட்டாக் சாலிட் வேஸ்ட், சாலிட் வேஸ்ட் திடக்கழிவு. ரெண்டாவது எஃப்ளூயன்ஸ், லிக்விட் எஃப்ளூயன்ஸ் வர்றது. மூன்றாவது என்க்ரோச்மெண்ட், லேண்ட் என்க்ரோச்மெண்ட். நாலாவது சாயில் யூஸ் பேட்டர்ன். அஞ்சாவது ஹசார்டஸ் கெமிக்கல்ஸ். தம்பி இந்த லைட்ஸாக ஆஃப் பண்ணு ராஜா, எப்போ ராஜா இந்த லைட்டும் ஆஃப் பண்ணுப்பா, எல்லா லைட்டும் ஆஃப் பண்ணு, ரொம்ப பிரைட்டாக இருக்குங்க. பெரிய ஹாலு, ப்ரொஜெக்டர் சரியில்லை உங்களது, பெரிய ஹாலுக்கு. ஆறாவது வாட்டர் யூஸ் பேட்டர்ன், தண்ணி எப்படி யூஸ் பண்ண போகிறோன்னு. இத்தனை பேட்டர்ன்ஸ், இத்தனை புல்லட்ஸ் அடிக்கும் போது தான் இது சரியாக கவனிக்கலன்றது ஒரு காரணம், கொரோனா வருது, கோவிட் வந்தது. அதனால தான் மாற்றி யோசிக்கணும். நம்ம எல்லாம் விலங்கியல் தானே படிக்கிறோமா, சில பேர் தான் கெமிஸ்ட்ரி, மீதெல்லாம் விலங்கியல் தானே. அதனால தான் என்னுடைய கசின்ஸை போட்டிருக்கிறேன். நாங்கள் உங்களுக்கு பாடமே தவறாக சொல்லி கொடுத்துருக்குறோம், ஸ்கூல்லேருந்தே தவறாக சொல்லி கொடுத்துருக்குறோம். நீங்கள் உட்காருங்க, நீங்கள் அதாவது ஸ்கூல்லேருந்தே உங்களுக்கு வந்து நாங்கள் தப்பாக தான் சொல்லி கொடுத்துருக்குறோம். நாங்கள் உங்களுக்கு பேசும்பொழுது உயிருள்ள பொருள், உயிரற்ற பொருள் சொன்னோமா இல்லையா, ஸ்கூல்லையே சொன்னோமா இல்லையா ராஜா, உயிருள்ள பொருள், உயிரற்ற பொருள் சொல்லியிருக்கோமா இல்லையா? சரி, காற்று உயிருள்ள பொருளா உயிரற்ற பொருளா? உயிரற்ற பொருள். நாம் இது ரெண்டையும் சொன்னோம். அது உயிரற்ற ஒரு மனுஷனும் இங்கே உட்கார்ந்துருக்கேன், நான் உணவு ஒருத்தன் பைத்திய வரேன், பரவாயில்ல, ரைட். இப்போ நாம் உயிருள்ள பொருள், அது உயிரற்ற பொருள். அந்த உயிரற்ற காற்றை நம்ம உடம்புலேருந்து வெளியே எடுத்துட்டா நம்ம என்னவா மாறுவோம், அது வந்து யாரும் சொல்கிறது கிடையாது. நீர் உயிரற்ற பொருள், நாம் உயிருள்ள பொருள். உயிரற்ற நீரை நம்ம உடம்புலேருந்து வெளியே எடுத்துட்டால் நாம் உயிரற்ற பொருளாக மாறுறோம். ஸோ திஸ் ரிலேஷன்ஷிப் பிட்வீன் ஈக்காலஜி அண்ட் என்வாயன்மெண்ட், இது கூட வந்து ஆகம் அண்ட் ஃபயர், இது ரெண்டையும் சேர்த்து பஞ்சபூதங்கள் அப்படின்னு சொல்கிறோம். இதான் நம்மளுடைய ஈக்கோசிஸ்டம், பியூட்டிஃபுல் ஈக்கோசிஸ்டம். பறவைகள், பட்டாம்பூச்சிகள், இந்த லைட் ஆஃப் பண்ண சொல்ல ஏன்ப்பா கேட்க மாட்டேங்கிறாங்க. ஈக்கோ பறவைகள், பட்டாம்பூச்சிகள், தாவரங்கள் எல்லாமே சேர்ந்து இருக்க தான் ஈக்கோசிஸ்டம். இந்த ஈகோசிஸ்டமில் ரெண்டு முக்கியமான நிகழ்வுகள், ரெண்டு முக்கியமான நிகழ்வு. இது ரெண்டில் யார் அதிகமாக சாப்பிடுவா, யானை அதிகமாக சாப்பிடுமா இல்லை நாய் அதிகமாக சாப்பிடுமா? யானை அதிகமாக சாப்பிடும், வெரி குட். யானை அதிகமாக சாப்பிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெனு மெனு ப்ரெஸ் பண்ணுப்பா, ரைட் போகிறோம். யானையுடைய வெயிட் எவ்வளோ? 5000 kgs. நாயுடைய வெயிட்டு 20 kgs. யானைக்கு வந்து புல் வெட்டி போடுறோம், எவ்வளோ? 50 கிராம். நாய்க்கு வந்து கறி வாங்கி போடுறோம், எவ்வளோ போடலாம் மேக்ஸிமம்? நார்மலாக வந்து உணவாக இருக்கட்டும், மருந்தாக இருக்கட்டும், பாடி வெயிட் வச்சு தான் கேல்குலேட் பண்ணுவாங்க. அப்போ 5000 கிலோ யானை. ராஜா உன்னோட அதிக வேலை எனக்கு இருக்கடா, உன் கேர்ள் ஃப்ரெண்ட் அப்புறமா பேசலாம், ஐய உள்ளார. 5000 கிலோ யானை 50 கிலோ சாப்பிடுதுன்னா 1 கிலோ யானை எவ்வளோ சாப்பிடுது? 10 கிராம். அதுவே நாய் எவ்வளோ சாப்பிடுது? 50 கிராம். ஸோ யார் அதிகமாக சாப்பிட்றா? நாய் அதிகமாக சாப்பிடுது. இந்த பேசிக் கான்செப்ட்ஸ் தெரிஞ்சுக்கிங்க நீங்கள் முதல்ல ஈகோசிஸ்டமில்.
நான் ஏன் அதிகமாக சாப்பிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யானை வந்து இந்த லெவலில் இருக்குது, அது டைரெக்டாக வந்து அந்த புல்லை சாப்பிடுது, புல் வந்து ஆற்றல் அப்படியே எடுத்துக்கிச்சு. ஆனால் நாய் வந்து இன்னொரு மாமிசத்துடைய இறைச்சியை சாப்பிடுது, அது வந்து புல் சாப்பிட்டது, அதனால இட் கோஸ் ஆன். அதனால தான் நம்ம எல்லாம் வெஜிடேரியன்ஸ். ஆமாம்மா, எல்லாரும் வெஜிடேரியன் தானே இல்லையா? வேணு பிரியாணி இருக்கா? நான் வெஜிடேரியன். நீங்கள் அதோ ஹோட்டலுக்கு போகிறீங்க, ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் போகிறீங்க, ஒருத்தர் வெஜிடேரியன் ஒருத்தர் நான் வெஜிடேரியன். ஒருத்தர் வெஜிடேரியன் சாப்பாடு ஆர்டர் பண்ணுங்கள், ஒருத்தர் நான் வெஜிடேரியன் சாப்பாடு ஆர்டர் பண்ணுங்கள். நான் வெஜிடேரியன் சாப்பாடு ஆர்டர் பண்ணவருக்கு என்ன வந்தது? அதே அரிசி வெஜிடேரியன், ரொட்டி பூரி சப்பாத்தி வெஜிடேரியன், கூட்டு அவியல் பொரியல் வெஜிடேரியன், தயிர் வெஜிடேரியன், பச்சடி வெஜிடேரியன், ஸ்வீட் வெஜிடேரியன். ஒரே ஒரு கிண்ணத்தில் ரெண்டு கோழி துண்டு இல்லைனா கறி துண்டு இல்லை மீன் துண்டு இருக்கும். ப்ரிடாமினெட்லி வி டிபெண்ட் ஆன் பிளான்ட் ஃபுட். இந்த ப்ரிடாமினெட் பிளான்ட் ஃபுட் வரும்போது தான் இந்த வார்த்தை வருது. இந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்ன சொல்லு யாராவது? இந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்னடா? ஈகோ வார்த்தைக்கு அர்த்தம் என்ன சொல்லுக்கண்ணா? தப்பாக இருக்கட்டும், பரவாயில்ல, புரிக்கோவா? ஈகோ வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? நிறைய கெமிஸ்ட்ரி பிள்ளைங்க வந்திருப்பீங்க, ஏன்னா பிஜியெல்லாம் இருக்குது. கெமிஸ்ட்ரி எனக்கு வந்து நடத்தின வாத்தியார் வந்து லாஸ்ட் கிளாஸ் வி சா அப்படின்னு ஆரம்பிப்பார், பெல் அடித்த உடனே நெக்ஸ்ட் கிளாஸ் வி வில் கண்டினியூ அப்படின்வார். இது ரெண்டு புரிஞ்சது நதுவில் என்ன சொன்னாலும் எனக்கு புரியல கெமிஸ்ட்ரி. அதனால் கெமிஸ்ட்ரியில் நீங்கள் திருப்பி க்வெஸ்சன் கேட்காதீங்க. பயாலஜியில் ஈகோ, ஈகோ என்ற வார்த்தைக்கு அர்த்தமே இல்லம், வீடு. வீடு, வீட்டை பற்றி நான் படித்தேன்னா அதுக்கு பேர், அதே வீட்டை காசு பண்ணணும்னு மதிப்பு போட்டேன்னா அதுக்கு பேர், அங்கே தானே மாறுது. இன்றைக்கி பிரச்சனை என்னென்னா, இது ரெண்டுக்குள்ளார ஒரு போர், சுற்றுச்சூழலாக பொருளாதாரமாக. அது எரிஞ்சு போகிறது யார்? பொருளாதாரம் இல்லை, சுற்றுச்சூழல். ஏன்னா எல்லாரும் பொருளாதாரம் வேணுங்கிறாங்க. இதுதான் பல்லுயிர், நல்லா கவனிங்க, இதுதான் பல்லுயிர், பயோடைவர்சிட்டி. நம்ம நாட்டில் பல விதமான காய்கறி உண்டு, பயங்கரமான பல்லுயிர் இருக்குது. ஒரே காய்கறியில் பல விதம் இருக்குது. கத்திரிக்காய் எடுத்தால் பல விதமான கத்திரிக்காய், வெண்டைக்காய் பல விதமான வெண்டைக்காய், தக்காளி பல விதமான தக்காளி, அழகான மலர்கள், பியூட்டிஃபுல் பேர்ட்ஸ், மெக்னிஃபிஷன்ட் ஆனிமல்ஸ், இதெல்லாம் நம்ம நாட்டுக்கு சொந்தம். நீங்கள் படிச்சுக்கலாம், இது எல்லாமே நம்ம நாட்டுக்கு சொந்தம். இத்தனை வகைகள் நம்மகிட்ட இருக்குது, ரைட்? இத்தனை வகையான விலங்குகள் நம்மகிட்ட இருக்குது, விலங்குகளும் நம்மகிட்ட இருக்குது. அங்கே தான் இந்த பிரச்சனை ஆரம்பிக்குது. இது நம்ம நாட்டு மாடு, ரைட் சைடில் இருக்க பாருங்கள், பாஸ் இண்டிகஸ், அது வந்து நம்ம நாட்டு மாடு. இந்த பக்கம் இருக்குது வெளிநாட்டு மாடு, பாஸ் டாரஸ். இதில் வந்து மேலே ஹம்ப் இருக்கும், இதுக்கு ஹம்ப் இருக்காது. இதுக்கு கீழே வந்து அந்த சின் லூஸாக இருக்கும், இதுக்கு இருக்காதுப்பா. அப்போது இவர் வந்து நாட்டு மாடு. நாட்டு மாடுக்கு இன்னொரு பேர் என்ன? தேசி. இது தேசி மாடு மாடு அப்படின்னா இது யார்? பரதேசி, ரைட்? இவ்வளோலாம் நடக்கும்போது புதுசாக ஒரு டெக்னாலஜி கொண்டு வரோம். பிள்ளைங்க நிறைய பேர் நீங்கள் வந்து இந்த ஏரியாவிலேருந்து வரீங்க ராஜா, நிறைய வீட்டில் உங்கள் குடும்பங்கள் உங்களுடைய சொந்தக்காரங்கள் வந்து வேளாண்மை செஞ்சிட்ருக்கலாம். கொஞ்சம் தயவுசெய்து இதெல்லாம் திங்க் பண்ணி வச்சு, உங்களுக்கு பெரிய கடமை இருக்கு கண்ணா. நான் படித்தது விலங்கியல் தான், பட் வி ஹாவ் எ லாட் ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி சில்ட்ரன், தட்ஸ் அ ரீசன் ஐ ஹவ் கம் ஹியர். அவங்க சொன்ன மாதிரியே வந்து நிறைய ஒர்க் இருக்குது. மூணு பாலிசி டாக்குமெண்ட் கவர்மெண்ட்டுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்குறேன். பட் நம்ம எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கும்போது இப்போலேருந்து நீங்கள் முடிவு எடுக்கணும், நான் ஏதாவது செய்யணும் வாழ்க்கையில், இல்லைன்னா ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. டிகிரி வாங்கி ஒரு பிரயோஜனமும் கிடையாது, காத்தாடி கூட விடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே டிகிரியை நீ பேஷனோட படித்து வாழ்க்கையில் ஏதாவது அச்சீவ் பண்ண விரும்புகிறேன்னா கண்டிப்பாக வாங்க முடியும். மார்க்கு கிடையாது, தயவு செய்து மார்க்கு பின்னால் மட்டும் லோ லோன்னு ஓடாத, மார்க்கு சுத்தமாக வேஸ்ட்டு. நான் ஒரு செகண்ட் கிளாஸ் கிராஜுவேட்டு, செகண்ட் கிளாஸ் போஸ்ட் கிராஜுவேட் தான். அமைச்சர் கூப்பிட்டு புக்கை கம்ப்ளீட் சிலபஸ் எழுத சொல்லும்போது நீ என்ன மார்க் வாங்கினேன்னு கேட்கல அவர், புரியுதா? வாழ்க்கையில் வந்து நீ பேஷன் வச்சுருக்கணும், வாழ்க்கையில் முன்னேறணும், அதே வந்து இருக்கணும். நீங்கள் நிறைய கிராமங்களில் வரதால் என்னுடைய ஒரே ஒரு வேண்டுகோள், ஏய் என்சிசி கேடட்ஸ், ப்ளீஸ் புட் எ சேர் அண்ட் சிட் ஓவர் தர், டோன்ட் ஸ்டாண்ட், ப்ளீஸ் புல் அப் எ சேர் அண்ட் சிட் ஓவர் தர், பெரிய எடுத்துட்டு உட்கார், பெரிய கட்டி வச்சுட்டு உட்கார். இந்த புது டெக்னாலஜி கொண்டு வராம்பா, இது நல்லா கவனிராச்சா, நல்லா கவனிங்க. பெல்ஸ்வில் ஸ்பெர்ம் செக்ஸிங் டெக்னாலஜி என்ன சொல்கிறாங்கன்னா, காளை மாடு வேஸ்ட்,
பசுமாடு தான் நமக்கு முக்கியம். அப்போ காளை மாடு பிறந்தாலே வேஸ்ட், அப்போ பிறந்தாலே வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு காளை மாட்டிலேருந்து இந்த செமன் கலெக்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு தெரியும் ஆர்டிஃபிஷியல் ஃபர்டிலைசேஷன் மாடுகளுக்கு. அப்போ அந்த மாதிரி அந்த செமனை கலெக்ட் பண்ணி ஒரு சென்ட்ரிஃபியூஜில் போட்டு எக்ஸ் குரோமோசோம் வர ஸ்பெர்மை பிரிச்சுட்டு வை குரோமோசோம்ஸ் இருக்கிற ஸ்பெர்ம்ஸை அழிச்சிடுறாங்க. அப்போ வை ஸ்பெர்ம் வர குரோமோசோம்ஸை அழிச்சிட்டாங்கன்னா காளை மாடே பறக்காது, வெறும் பசுமாடு மட்டும் தான் பிறக்கும். இது வந்து நம்ம நாட்டில் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த ப்ரொசீஜர் நம்ம நாட்டிலே ஆரம்பிச்சிட்டாங்க. போக போக இன்னும் பிரச்சனைகள் வரலாம். இது யார்? கோழி, ரைட். இது யார்? இது அங்கே தாண்டா தப்பு பண்ணும். நம்ம ஊர் பலவளும் இருக்குது நாட்டுக்கோழின்னு பேர் வச்சுட்டு எங்கேருந்து வந்த ஒரு கன்றாவியை கோழின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். நான் எதுக்கு கன்றாவின்னு சொன்னேன்னா, இந்த கோழி நான் சிறு வயசில் 70 நாளில் அட்டென்ஷனில் நின்றுச்சு, இன்றைக்கி நீங்கள் சாப்பிட்ற கோழி 48 நாளில் ஸ்டாண்டர்டிஸில் நிற்கிது. அதோடைய வெயிட் அதனோட பேர் பண்ண முடியல, அதோடைய வெயிட் அதனால் பேர் பண்ண முடியல. இதுக்கு காரணம் என்ன? கொஞ்சம் நல்லா கவனிக்கண்ணா, நல்லா கவனி. இப்போ பெரே கட்டிட்டு உட்காரச்சா, இல்லைன்னா சிட்டி ஈஸி கமாண்ட் கொடுத்துக்கோ. இந்த கோழிங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி தொங்க வச்சுட்டு மாற்றி மாற்றி ஊசி கொடுக்குறாங்களா? இதுதான் ஹார்மோன் ஊசி, ஆன்டிபயாட்டிக் ஊசி, இதுதான் நமக்கு மார்க்கெட்டுக்கு வருது. ஆச்சா, இன்னொரு பக்கம் மீன். இது வந்து இனிப்பு நீர் மீன், இது கடல் மீன். இந்த இனிப்பு நீர் மீனில் 3 வகை உண்டு. மேலே இருக்கிறது, நடுவில் இருக்கிறது, நடுவில் சென்டரில். இது கடல் மீன். இவ்வளோ மீன் இருந்தும் நிறைய ஹோட்டலில் நீங்கள் போய் சாப்பிட்ற மீன் எதுன்னா இது பாசாங்கிற மீன். தெரிஞ்சுக்கங்க ராஜா, பாசாங்கிற மீன். தம்பி லாஸ்ட் பெஞ்சில் உங்களை என்னப்பா பெரிய டிஸ்கஷனுங்க, உட்காரு. இந்த பாசாங்கிற மீன் வந்து தாய்லாண்டிலேருந்தோ இந்தோனேஷியாவிலேருந்தோ வருதுப்பா. இது வந்து கெளுத்தி மீன், இனிப்பு தண்ணியில் வளர்க்குறாங்க. இந்த மீனை எடுத்துகிட்டு பிறகு இதோடைய தோலை உரிச்சிட்டு அதோடைய முள் எடுத்துட்டு ரசாயனம் போட்டு வெள்ளை ஆக்குறாங்க. இது ஐஸ் கட்டி மாதிரி வந்து இறங்குது. சென்னையில் வந்து வஞ்சிர மீன். சார் ப்ளீஸ் சார், சார் வாங்க நீங்கள் உட்காருங்க, நான் பார்த்துக்கிறேன். என் ஸ்டூடெண்ட்ஸ் இவங்க, இப்போது உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் கிடையாது. இப்போ வஞ்சிர மீன் வந்து 1 கிலோ 800 ரூபாயிலிருந்து 1200 ரூபா. இந்த மீன் வந்து 400 ரூபா. அப்போ ஹோட்டலில் தூக்கி போட்டுருவோம். ஹோட்டல்லாம் வந்து அந்த அந்த மீனை வாங்கிட்டு அழகாக இந்த மாதிரி சர்வ் பண்ணுறாங்க, அழகாக சர்வ் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் டைம் நீங்கள் போனீங்கன்னா மீன் வாங்குங்க, ஆனால் மீன் வந்து ஃபுல் மீனை வாங்குங்க, இல்லைன்னா ஸ்லைஸ் வாங்குங்க. ஸ்லைஸில் வந்து முள் இருக்கணும், முள் இருக்கிற ஸ்லைஸாக வாங்கி சாப்பிடுங்க. இதாம்மா பறவை. இந்த பறவை வந்து ஒரு பூலேருந்து தேன் எடுக்குது, அதே நேரத்தில் ஒரு வண்டு பூக்கிட்ட வந்து லிஃப்ட் கேட்குது, அடுத்த மலருக்கு நான் சீக்கிரமாக போகணும்னு சொல்லுது. இந்த இந்த பறவை இனத்தை நான் அழிச்சிட்டேன்னா வருங்காலத்தில் அந்த பூச்செடிகளும் போயிடும், அந்த பூச்சிகளும் போயிடும். அப்படி பார்க்கும்போது தான் இன்றைக்கி இவரை காணும். ஆனால் தான் நேற்று வந்து வேர்ல்ட் ஸ்பேரோ டே. இன்றைக்கி இவர் மட்டும்தான் போயிருக்கிறாரு. வருங்காலத்தில் எந்தெந்த பூச்செடியோடு சேர்ந்துருந்தாரோ, பூச்சிகள் சேர்ந்திருந்ததோ எல்லாமே அழிஞ்சு போயிடும். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் டோடோ. இதில் ஏதாவது தப்பு இருக்காமா இந்த ஸ்லைடில்? எனி மிஸ்டேக்? பட்டாம்பூச்சி சாதாரணமாக இப்படி தானே இருக்கும், பூலேருந்து வந்து தன்னுடைய அந்த தேன் எடுக்கும். ஒரு கல்லூரிக்கு போயிருந்தேன், இங்கே பூச்செடிகளே இல்லை. அங்கே பாருங்கள் என்ன குடிக்குது. இதே நிலைமை போச்சுன்னா நாளைக்கு அணில் என்ன சாப்பிடுவார்? லாலிபாப் தான் சாப்பிடுவார், ரைட். இது ஒரு புலி ராஜா. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு புலி வந்து ஒரு மானை வந்து சாப்பிடுதுன்னு வைப்போம். ஒரு மான் சாப்பிட்டதுன்னா 1 வாரத்துக்கு வேறு ஒன்றும் சாப்பிடாது, அந்த மாதிரி கணக்கு வச்சுக்கும். தேவைப்பட்டால் தான் சாப்பிடும் அது, ஒரு மான் சாப்பிடுது. அப்போ புலி, ஒரு மான், ஒரு புலி இருக்காது, பல புலி இருக்கும் காட்டில். ஆனால் ஒரு மான் சாப்பிட்டதுன்னா ஒரு புலி, அங்கே 1 வருஷத்துக்கு எத்தனை மான் தேவைப்படும்? 52 மான். 52 மான் அங்கேருந்து எடுக்கணும்னா அங்கே 560 மான் இருக்கணும். 520 மான் வாழணும்னா அங்கே 5200 ஏக்கரில் புல் வளர்க்கணும், மண் செழிப்பாக இருக்கணும். நான் மண்ணை கவனிக்க மாட்டேன், நான் புல்லை வளர்க்க மாட்டேன், நான் மானை காப்பாற்ற மாட்டேன்,
ஆனால் புலியை காப்பாற்றுவேங்கிறான். புரியுதாப்பா? ப்ராஜெக்ட் டைகர். அதே மாதிரி தான் இவர். யார்? சின்ன தம்பி. அவர் பேர் சின்ன தம்பி. இவர் சின்ன தம்பி, ஒரு சின்ன தம்பி காட்டில் அவருக்கு ஒரு ஸ்கொயர் கிலோமீட்டர் ஏரியா வேணும். ஒரு ஸ்கொயர் கிலோமீட்டர் ஏரியா பர் டே அவர் அப்படியே வளர்த்துட்டு போய் புல் சாப்பிட்டு இலையை சாப்பிட்டு தழையை சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டு வர்றதுக்கு. ஆனால் அவங்க தனியாக போக மாட்டாங்க. நீங்கள்லாம் டூருக்கு போவீங்க இல்லையா? டூரில் போனால் எப்படி போவீங்க? அந்த மாதிரி தான் போவாங்க. அவர் கடைசியில் வர்றாரு பாருங்க. அவர் பாருங்க, திரும்பி பார்த்துட்டே சீக்கிரம் வராங்கிறாரு. அடுத்த பேட்ச், அடுத்த பேட்ச் வருது பாரு. இது போகிற வழிக்கு பேர் தான் வந்து எலிஃபெண்ட் காரிடார். இதுக்கு பேர் தான் எலிஃபெண்ட் காரிடார். இந்த எலிஃபெண்ட் காரிடோருக்கு குறுக்க நான் என்ன பண்ணுறேன், சுவர் கட்டுறேன், அது உடைக்கும். இதுக்கு உடனே என்ன பண்ணுறாங்க, ஆனிமல் ஹியூமன் கான்ஃப்ளிக் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. அம்மா குழந்தைங்கள நீங்கள்லாம் வந்து கண்டிப்பாக இந்த பேர் ஞாபகம் வச்சுக்கோங்கம்மா, ஜூனோசஸ், ஜூனோட்டிக் டிசீசஸ். அதாவது விலங்குகள்கிட்டேருந்து நமக்கு வர வியாதிகளுக்கு பேர் தான் ஜூனோசஸ். இது ஒரு காலத்தில் விலங்குகள்கிட்டேருந்து நமக்கு வந்துச்சு, இப்போ வர வர நம்மக்கிட்டேருந்து விலங்குகளுக்கு போகுது. சென்னை ஜூவில் சிங்கங்களுக்கு கோவிட் 19, அங்கே இருக்கிற மனிதன்கிட்டேருந்து போயிருக்கு. ஸோ இதெல்லாம் மாறிட்டே வருது. அவர் தான் பசுமாடு. மாடுனா நமக்கு தெரியும், ஒரு காலத்தில் ஏர் உழுறதுக்கும் யூஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் அதிலேருந்து வரட்டி தயாரித்தோம், எரு தயாரித்தோம், அதுக்கப்புறம் பயோகேஸ் பிளான்ட் போத்தோம், அதுக்கப்புறம் இவர் வந்தார். இவர் வந்த உடனே நாங்கள் என்ன சொல்லிட்டோம், நீ எல்லாம் தேவையில்லை போட அப்படின்ட்டோம். ஆனால் டிராக்டர் சாணி போடுமா? சாணி போடாது. இந்த சூழ்நிலை தான், மாடு வச்சு ஏர் உழும்போது, மாடு வச்சு ஏர் உழும்போது அந்த மண் அப்படியே மேலே வரும் பாரு, அப்போ காற்று உள்ளார போகுது. நான் ஒரு பெரிய மெஷின் வச்சு, டிராக்டர் வச்சு வண்டி ஓட்டும்போது அப்படியே மண் அழுத்தம் வருது. மண் அழுத்தம் வரும்போது மண்ணுக்குள்ள காற்று வெளியே போகுது. மண்ணில் இருக்கிற காற்று வெளியே போகுது, மண்புழு நுண்ணுயிரெலாம் சாகுது. இதுதான் மரம் ராஜா, மரத்துடைய வேலை. நீங்கள் படிச்சுக்கலாம், மரத்துடைய வேலை. இந்த மரத்தை பார்த்தீங்கன்னா, ஒரு மரம் நம்ம ஒரு ஒருத்தருக்கும் ஒரு நாளைக்கு 550 லிட்டர் ஆக்சிஜன் வேணும் கண்ணா. ஒவ்வொருத்தருக்கும் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நாளைக்கு 13 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஆக்சிஜன் வாங்குவோம். ஒரு மரம், ஒரு மரம் ஒரு ஆண்டுக்கு 24 கோடி ரூபாய் மதிப்புள்ள ஆக்சிஜன் கொடுக்குது. அதனால தான் 21st March வந்து இன்டர்நேஷ்னல் டே ஆஃப் ஃபாரஸ்ட். இது வரும்போது தான் இப்போ மியாவாக்கி காடு, மியாவாக்கி காடுன்னு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. தயவு செய்து மயங்கிடாதீங்க, போய் ஒர்க் பண்ணாதீங்க. எனக்கு திடீர்னு ஒரு கருத்து தோண்டுச்சு ராஜா, இது வந்து இப்போ சமீபத்தில் பசுமை வீடனில் எழுதுனேன். அது ஏன் முருகர் வந்து ஔவையாரை பார்த்து சுட்ட பழம் வேணுமா எது கேட்டாங்க? எந்த பழத்தை வச்சு கேட்டாங்க? நாவல் பழத்தை வச்சு கேட்டாங்க. ஏன் அவர் நாவல் பழத்தை வச்சு கேட்டார்? அது கொய்யா பழமாக இருந்திருக்கலாமே, அது மாமரமாக இருந்திருக்கலாமே, அது எந்த மரமாக இருக்கலாம்? என்கிட்ட மக்கள்கிட்ட நிறைய பேர்கிட்ட விசாரித்தேன், அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவருக்கு அந்த நேரத்தில் அந்த மரம் தான் இருந்தது அப்படி கிடையாது. அவர் கடவுள், அவர் எந்த மரம் வேணாலும் ஒரு உதாரணமாக எடுத்துருக்கலாம். அது ஏன் நாவல் மரம்? ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்பொழுது நாவல் மரத்துலேருந்து விழுகின்ற அந்த இலை தழை இருக்கு பார்ப்பா, மண்ணுக்கு மேலே போய் விழுதுப்பார், அங்கே மக்கி போகும்போது அந்த இடத்துல நிறைய நுண்ணுயிர், நிறைய மண்புழு கிடைக்குது. அப்போது நாவல் மரம் வளர்த்தீங்கன்னா அந்த மண் செழிப்பாக இருக்கும் என்கிற ஒரு எடுத்துக்காட்டு அந்த மாதிரி சொல்லியிருக்கோம். இதை நாங்கள் மறந்துட்டோம். வெளிநாட்டுக்காரன் வந்து, வெள்ளக்காரன் வந்து சொன்னால், அக்காசியா போட்டு, நம்ம அக்காசியா போட்டோம். ஏன்னா மேலேருந்து பார்க்கும்போது சேட்டலைட்லேருந்து மரம் இருக்குது, அது முக்கியமாக. அங்கே தான் வந்து ஆங்கிலத்தில் ரொம்ப சிம்பிள், நல்லா புரிஞ்சுக்கோங்கண்ணா, ஆங்கிலத்தில் வந்து கிரீன் கவர், ஆனால் தமிழில் பச்சை கவர் வேணுமா பசுமை கவர் வேணுமா, அது உங்கள் கையில் இருக்குது. புரியுதா கண்ணா நான் சொல்கிறது? கொஞ்சம் சிந்திக்க ஆரம்பிங்க ராஜா, கொஞ்சம் சிந்திக்க ஆரம்பிங்க. இன்றைக்கி மரத்தை இப்படி தான் பார்க்குறோம் நாங்கள். வெட்டினா எவ்வளோ துட்டு, ரோடு போட்டால் முதல்ல வெட்டுறது இதை மரத்தை தான். அப்போ மரத்தை வெட்டும்போது வானம் பார்த்த பூமி, வானம் பார்த்த பூமி மழை பெய்யும் போது மண்ணெல்லாம் எங்கே போகுது? மேல் மண்ணு கடலில் போய் சேருது. இது என்ன ராஜா? இது என்ன கண்ணா? அர்த்து. இது என்ன ராஜா? ஆப்பிள். அப்போ இது என்ன? இந்த ஆப்பிள் கொஞ்ச நேரத்துக்கு பூமியை நினச்சிக்குமா, நினச்சிக்குமா, சிந்திப்போமா? எங்க அண்ணா ஓல்ட்டாரா? நான் அதை தான் கீழே வைக்கிறேன். இது என்ன ராஜா?
டை என்ன இது எர்த் பூமி. இந்த பூமியை வந்து நாலு பீஸ் அவன் கேட்டான் ஆப்பிள் ஜாக்கிரதை வைங்க. எத்தனை பீஸ் டாய் ஒழுங்காக கவனி இந்த கையில் ஒன்று இருக்கு மூணு. மூணுனா எத்தனை சதவீதம் ஹவு மச் பர்சன்டேஜ் 75. அப்போ இது எவ்வளோ 25. 75 தண்ணி ஆவரேஜ், 25 தான் லேண்ட். இந்த லேண்டை வந்து ரெண்டாக வெட்ட போகிறேன். நல்லா கவனி, லேண்டை ரெண்டாக வெட்டுறேன். ஒரு பார்ட்டு லேண்டு தான், மனிதன் வாழ முடியாது. இது வந்து பாலைவனங்கள், ஆர்டிக் அண்டார்டிக், அங்கே உள்ள டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகி போச்சு, காடு இது சில இடங்கள் அந்த மாதிரி இந்த வால்கானிக் எரப்ஷன்ஸ், இதில் தான் மனிதன் வாழ முடியும். இதை வந்து நான் நாளாக வெட்ட போகிறேன். ஜுவாலஜி படித்தா ஃப்ரூட் சலர் கடையும் போடலாம், ஞாபகம் போடலாம் இல்லைம்மா. இதில் மூணு பீஸு மனிதன் வாழலாம், ஆனால் வேளாண்மை செய்ய முடியாது. வேளாண்மை செய்ய வேண்டிய நிலம் இவ்வளோ தாண்டா இருக்கு, 1/32, 3.123%, இவ்வளோ தான் இருக்கு லேண்ட். இதுலேருந்து மேலே இருக்கிற இந்த தோல் எடுக்கிறேன். இதான் வந்து மேல் மண், டாப் சாயில். இது தான் கண்ணா எங்களுக்கு உணவு கொடுக்குது. இது ஒரு இன்ச் மண் உருவாகிறதுக்கு, ஒரு இன்ச் மண் உருவாகிறதுக்கு 250லேருந்து 400 ஆண்டு ஆகுது. என்ன பண்ண விரும்புகிற, காப்பாற்றணுமா காப்பாற்றக்கூடாதா? டேய் சொல்லு பதில், காப்பாற்றணும். வச்சிக்கோ வாயை தொடர்ந்து கேட்டவ நீ ஒருத்தன் தான் குடி வச்சுக்கிட ரைட்டோடு. நம்ம எல்லாம் உங்களை மாதிரி ஸ்டூடெண்ட் வந்து வந்தால் நேரம் மேலே தான் இறங்கணும். ரைட், மண்ணுன்னா என்ன சிந்திக்க ஆரம்பிங்க தயவுசெய்து. என்னுடைய ஆராய்ச்சி எல்லாமே மண்ணில் தான் இப்போ பண்ணியிருக்கிறேன். மண்ணுன்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது, மண்ணை வந்து உயிருள்ள பொருள் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு வந்து நிறைய ப்ரொட்டஸ்ட்லாம் வந்தது ஒரு காலகட்டத்தில். என்னுடைய ஆராய்ச்சி 78-79 ஆரம்பித்தேன். 74 நான் ஆசிரியர் ஆகினேன். 79 நான் இந்த ஆராய்ச்சி பண்ணும்போது ஒருத்தர் சொன்னால், இந்த பைத்தியக்காரன் நம்ம பேசுகிறோம் கேட்காதீங்கன்னு சொன்னான். பைத்தியக்காரன் தான் எப்போதுமே ஆராய்ச்சி பண்ணுவோம். ரைட், ஸோ மண்ணுக்கு குடல் இருக்கான்னு கேட்டாங்க. டைஜஸ்டிவ் சிஸ்டம், மண்ணுக்கு டைஜஸ்டிவ் சிஸ்டம் இருக்கா இல்லையா? ஒரு நாய் செத்து கிடக்குது மண்ணுக்கு மேலே, ரெண்டு நாள் அந்த வழியாக போகிறோம், துர்நாற்றம் வருது, குழி தோண்டி அதில் போட்டு புதைச்சிட்டோம். வாசனை வருதா? வரல. உள்ளார என்ன நடக்குது? டீகம்போஸ். யார் பண்ணுறா சார்? மைக்ரோ ஆர்கனிசம்ஸ். எங்கள் குடலில் யார் இருக்கிறா? மைக்ரோ ஆர்கனிசம்ஸ். அப்போ லாஜிக்காக நான் சொல்லலாம், மண்ணுக்கு என்ன இருக்குது? டை சிஸ்டம் இருக்குது. உடனே ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் இருக்கான்னு கேட்டான். எப்படி நம்ம ஆக்சிஜன் உள்ளே வாங்கி கார்பன் டை ஆக்சைடு வெளியே கொடுக்குறோமோ, மண் ஆக்சிஜன் உள்ளார வாங்கி கார்பன் டை ஆக்சைடு வெளியே கொடுக்குது. ஓகே, அப்போ சர்க்குலேட்டரி சிஸ்டம் இருக்கான்னு கேட்டோம். தம்பி நீ நடந்து போகிற எங்கேயோ கீழே ஒரு பெரிய பாறைக்கல் இருக்குது, அடிப்பட்ட காலில் வலிக்குது, டாக்டர்கிட்ட போனேன், டாக்டர் மாத்திரை எழுதி கொடுத்தாரு. சிம்பிள் க்வெஸ்சன் தான், மாத்திரையை வாயில் போடுவியா காலுக்கு ஊட்டி விடுவியா? வாயில் தான் சார். மூணு வாயில் தான். அப்போ அந்த மருந்து எப்படி உன் கால் வரைக்கும் போகுது? தெரியலையே சார். தெரியலையா? அடப்பாவமே, அங்கே தானே ரத்தம் கொண்டு போகுது, சர்க்குலேட்டரி சிஸ்டம். வீட்டில் செடி இருக்கா? அந்த செடி இல்லை, அது கூட இல்லை. இன்றைக்கி போயிட்டு நீ வைக்க போகிற, நீ அடி வாங்க, நீ ஏ நம்பரெல்லாம் நோட் பண்ணி வைமா. ரைட், அந்த அதாவது வீட்டில் செடி இருந்துச்சுன்னா அந்த செடியை ஒவ்வொரு நாளும் பிடுங்கிட்டு வேறுக்கா ஊட்டி விடுறோம் இல்லையே. மண்ணுக்கு மேலே போட்டால் எப்படி அந்த உரம், அந்த நியூட்ரியன்ஸ், அந்த தண்ணி வேர் வரைக்கும் போய் சேருது? ஏன்னா மண்ணில் சுரங்கத்தை கிரியேட் பண்ணும் சாயில் ஆர்கானிசம்ஸ், அது வழியாக கொண்டு போகுது. இது சொன்ன உடனே கேட்டால், மண்ணுக்கு எக்ஸ்கிரிட்டரி சிஸ்டம் இருக்கா? எப்படி நம்ம வந்து யூரினுக்கு போகிறோமோ, நமக்கு தேவையற்ற உப்பு யூரியா கொண்டு போய் எப்படி கொட்டுறோமோ, அதே மாதிரி உப்புல நிலம் எங்கே உப்புத்தன்மை அதிகமாக இருக்கோ அந்த உப்பு உள்ளர கொண்டு போகாது ராஜா, கொண்டு வந்து மேலே தள்ளும். அப்போ மண்ணுக்கும் லாஜிக்காக எக்ஸ்கிரிட்டரி சிஸ்டம் இருக்குது. சொல்லும்போது தான் கேட்டால், மண்ணுக்கு ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம் இருக்கான்னு கேட்டோம்.
இப்போ நமக்கெல்லாம் தெரியும் இந்த இன்விட்ரோ ஃபர்டிலைசேஷன், ஆர்டிஃபிஷியல் ஃபர்டிலைசேஷன். என்ன தான் கருமுட்டையை எடுத்து விந்து எடுத்து ஃபர்டிலைஸ் பண்ணாலும் அந்த கருமுட்டையை எங்கே வச்சா வளரும்? தாயுடைய யூட்ரஸில் கருப்பையில் வச்சா தான் வளரும். உன்னுடைய டிஷ்யூ கல்ச்சர் எங்கே வேணாலும் பண்ணிக்க, அந்த செடி எங்கே வச்சா வளரும்? மண்ணில் வச்சா தான் வளரும். அப்போ மண்ணுக்கு என்ன இருக்குது? ரீப்ரொடியூஸ் சிஸ்டம். இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தேன்டா, திடீர்னு கேட்டால் மண்ணுக்கு மூளை இருக்கா அறிவு இருக்கான்னு கேட்டான். எனக்கு ஞாபகம் வந்ததெல்லாம் என் கணக்குவாதியார் தான் ஸ்கூலில் சொல்லுவார், உன் மண்டலை களிமண் தாண்டா இருக்குன்னு. அப்படி உங்களுக்கு யாராவது இங்கே சொன்னாங்க இந்த டீச்சருங்க, டே இவன் மண்டலை களிமண் இருக்குன்னு சொன்னாங்கன்னா, தேங்க்யூ ஃபார் த காம்ப்ளிமெண்ட்னு சொல்லு. ஏன்னா நிறைய ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது மண்ணில் ஒரு குழியை வெட்டி அந்த குழியில் வந்து நீ எந்த ஒரு சிறகு சாணி எது போட்டாலும் என்ன ஆகும்? மக்கி போயிடும்டா. ஆனால் ஒரு குழியை வெட்டி ஒரு விதையை போட்டால் வளரும். மண்ணுக்கு தெரியும் எதை மக்க வைக்கணும், எதை வளர வைக்கணும். இந்த மாதிரி ஒரு அருமையான மண், இந்த அருமையான மண்ணுக்கு அதில் வாழ்கின்ற நுண்ணுயிர்கள், உயிரினங்கள். சும்மா ஞாபகம் வச்சுக்கங்க, நான் டீட்டெயில் போக மாட்டேன், ரைட். அதில் ஆர்கானிக் மேட்டர் இருக்கணும், இதுதான் உயிர் சத்து. மண் வாசனை கேள்விப்பட்டிருக்கியா? மண்ணுக்கு வாசனை உண்டா இல்லையா? உண்டா இல்லையா? உண்டா இல்லையா? சுத்தமாக கிடையாது. மண்ணுக்கு வாசனை சுத்தமாக கிடையாது. நீ மண்ணை கொண்டு போய் வெயிலில் ரெண்டு நாள் காய வச்சு மோந்து பாரு, சுத்தமாக வாசனை கிடையாது. மழை பெஞ்ச வருது இல்லை? ஆமாம், ஸ்கூல்லேருந்தே டீச்சர் சொன்னாங்க, வாட்டர் இஸ் கலர்லெஸ், டேஸ்ட்லெஸ், ஆர்டர்லெஸ். மண்ணுக்கும் வாசனை கிடையாது, தண்ணிக்கும் வாசனை கிடையாது, ஆனால் மண் வாசனை உண்டு. அந்த மண் வாசனைக்கு காரணம் மண்ணும் கிடையாது, தண்ணியும் கிடையாது, அதில் வாழ்கின்ற நுண்ணுயிர்கள், ஆக்டினோமைசட்ஸ், அதுதான் அந்த வாசனை கொடுக்குது. அப்போ அந்த உயிர் சத்து இருக்கணும், எவ்வளோ இருக்கணும்? 2-5% இருக்கணும். நம்ம தமிழ்நாட்டில் இன்றைக்கி 0.68 அக்கார்டிங் டு கவர்மெண்ட், அக்கார்டிங் டு மீ 0.4-0.5. சுத்தமாக வீட்டில் போய் கம்மனு ஒரு டம்ளர் எடுத்து மண்ணை போட்டு தண்ணியை போட்டு நல்லா குளிக்கவை, 2 மணி நேரத்தில் உனக்கு தெரிஞ்சிடும் மேலே எவ்வளோ ஆர்கானிக் மேட்டர் இருக்குன்னு. சிம்பிள் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் கண்ணா. அங்கே தான் சாயில் ஃபெர்டிலிட்டி, மண் வளம் என்கிற பேர் இருந்தது. நீ மண்ணை வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க வீட்டில் கொண்டு போய் மண் வளத்துக்கு போய் கேவிக்கு போவாங்க, சாயில் டெஸ்டிங் லேபுக்கு போவாங்க, மண்ணை கொடுப்பாங்க பரிசோதனைக்கு. பரிசோதனை பண்ணி வரும்போது தழசத்து, மணி சத்து, சாம்பல் சத்து, என்பிகே அப்படின்னு போட்டுட்டு பிஹெச், இசி, மைக்ரோநியூட்ரன் போட்டுருவான். அதோட நீ பாட்ட மாட்டாங்கண்ணா. அதுக்கு கீழே என்ன பண்ணுவான், ஐயோகே ரெக்கமெண்டேஷன் போடுவான், இவ்வளோ யூரியாவை சேர்த்துரு, இவ்வளோ டிஏபியை சேர்த்துரு, இவ்வளோ பொட்டாஷியம் சேர்த்துருன்னு. அப்போ சாயில் ஃபர்டிலிட்டி வந்து ஃபர்டிலைசரோட ரிலேட் பண்ணிட்டோம். அதனால தான் இப்போ வர வர நம்ம வந்து சாயில் ஃபர்டிலிட்டி, மண் வளம்னு பேசுறது கிடையாது, சாயில் ஹெல்த், மண் நலம்னு பேசுகிறோம். மண் நலம் அப்படின்னு பேசும்போது தான் எப்படி கண்டுபிடிக்கிது? ஐயா நான் கிராமத்துலேருந்து வரேன், என் வீட்டு கிராமத்து தோட்டம் நல்லா இருக்கா, செழிப்பாக இருக்கா போய் பார்க்கணும். மாடு வாக்கிங் கொண்டு போங்க, மாடு சாணி போட்டுட்டோம், அந்த சாணி அங்கே விட்டுருப்பா, 2-3 நாள் விட்டுரு சாணியை. அந்த சாணி வரட்டியாக மாறிடுதுன்னா அந்த மண்ணில் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். மண்ணில் நுண்ணுயிர் கிடையாது, மண்புழு கிடையாது, ஈரப்பதம் கிடையாது. அதே சாணி அப்படியே க்ரம்பிள் ஆகிட்டு பீஸ் பீஸ் ஆகிடும் ஆயிடுத்துன்னா அதுக்கு அர்த்தம் மண் நல்லா இருக்குது, நல்ல ஆரோக்கியமாக இருக்குன்ட்டு. ஸோ தயவுசெய்து இந்த மாதிரி ஷார்ட்கட் கெமிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸ், உங்களுக்கு நிறைய ப்ராஜெக்ட்ஸ் நீங்கள் பண்ணணும் ராஜா, என்னுடைய ஆசை, நிறைய பண்ணுங்கள் நீங்கள்லாம். இதை பாரு, சிட்டிலேருந்து போகிற பொண்ணு சாணியை பார்த்தாலும் ஃபோட்டோ எடுக்குது. இந்த நிலைமை தான் போயிட்டுருக்கு இன்றைக்கி ராஜா. முக்கியமாக வந்து என்னுடைய ஒரு வேண்டுகோள், இங்கே வந்ததால் இந்த ஜுவாலஜி டிபார்ட்மெண்ட்டும் கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட் சேர்ந்து இதை ஆரம்பித்தது, இதை தொடர்ச்சியாக ஒரு ஆராய்ச்சி முயற்சியாக போகணும். மண்ணில் வந்து சத்து குறைஞ்சிட்டுக்கண்ணா, அதில் வளர்கிற கனி, பழம், காய், சீரியல், தானியம் எல்லாத்துலேயும் சத்து குறைஞ்சி போச்சு. ஒரு தாய் கர்ப்பமாக இருக்கிறாங்க, அந்த குழந்தை வளருது, நீங்கள் குழந்தைக்கு ஊசி கொடுப்பீங்களா இல்லை தாய்க்கு உணவு நல்லா கொடுப்பீங்களா? அது மாதிரி தானே பண்ணணும். அப்போ இந்த மண்ணை தானே நான் கவனிக்கணும். அரசு என்ன பண்ணுது, மண் எக்கேடு கெட்டு போட்டால் பரவாயில்ல, நம்மளுடைய வண்டர்ஃபுல் யூனியன் கவர்மெண்ட்டுடைய வெர்ஷன், எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல, ஆனால் தானியம் அறுவடை பண்ண பிறகு அதை நாங்கள் ஃபோர்டிஃபை பண்ணி ஃபோர்டிஃபைட் ஃபுட் கொண்டு வருவோம் ராஜா. இதை ஆரம்பிச்சிருது. உங்களுடைய ரேஷன் கடையில் கொடுக்குற அரிசியில் பாதிக்கு பாதி வந்து ஃபோர்டிஃபைட் ரைஸ், ரைட், இரும்பு சத்து சேர்க்குறோம். ஏன்னா பெண் குழந்தைகளுக்கு ரத்த ஓட்டம் குறைஞ்சி போச்சு, அவங்களுக்கு வந்து இந்த வாட்டி குவாலிட்டிஸ் அனிமியா தமிழில், ரைட், இது வளர்ந்துட்டுருக்கு, அதனால் ஒரு பிரச்சனை வருது, அயன் கொடுக்குறோம். கண்ணா இது ஒரு பக்கம் என்ன சொல்கிறாங்க, நல்லது தான், அயன் கொடுக்க வேண்டியதான், ஒத்துக்கிறேன். எவ்வளோ அயன் அவங்க பாடியில் போவோம், எவ்வளோ அது வெளியே போவோம் நமக்கு தெரியாது, இன்னும் அனலைஸ் பண்ணல சரியா.
எக்ஸஸ் அயன் சாப்பிட்டாங்கன்னா இவங்களுக்கெல்லாம் என்ன ஆகும், உங்கள் வீட்டில் இருக்கிற சகோதரி அம்மா அவங்களுக்கெல்லாம் என்ன ஆகும் தெரியாது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ராஜா, இங்கே இருக்கிற பெரியவங்களுக்கு தெரியும், நீங்கள் வீட்டில் போய் கேட்டால் சொல்லுவாங்க, உப்பு வந்து ஒரு காலத்தில் கூடலை சைக்கிளில் வச்சு கொண்டு வருவாங்க. உப்பு, அந்த உப்பை கொண்டு வந்து உப்புன்னு கத்துவோம், ஒரு படி உப்பு எவ்வளோன்னு கேட்டு ஆடாக்கோ படியோ நாங்கள் வாங்குவோம். என்றைக்கு அயோடைஸ்ட் உப்புன்னு பேர் வச்சானோ அவன் உப்பு என்ன பண்ணுறான், உப்புலத்துலேருந்து கடைக்கு இல்லை கார்பரேட்டுக்கு விற்கிறான். அவன் 10 பைசாக்கு வாங்கி 1 ரூபாய்க்கு அதே உப்பை அயோடைஸ்ட் உப்பாக விற்கிறான், ரைட். இன்றைக்கி தானியங்கள் விவசாயி இந்த மாதிரி கொண்டு வந்துட்டாங்கன்னா டைரெக்டாக கொண்டு வந்து விற்க முடியாது, தானியங்களை வந்து கார்பரேட்டுக்கு விற்பாங்க. கார்பரேட் அவன் நியமிக்கிற மனத்தை போட்டு அவன் வந்து இந்த இதெல்லாம் ஆட் பண்ணி உங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பாங்க. இது நியாயம்னு பட்டதுன்னா நீங்கள் வாய மூடிட்டு இருக்கலாம், நியாயம்னு படலைன்னா நீங்கள் ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிக்கணும். ப்ளீஸ் சில்ட்ரன், ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, படிங்க, நிறைய டிபார்ட்மெண்ட்டோட இன்டர்டிசிப்ளினரி ஒர்க் பண்ணுங்கள், முன்னு கொண்டு போங்க. ஃபுட் செக்யூரிட்டின்னு பேசுகிறான்டா, எல்லாருக்கும் உணவு சேரணும்னு பேசுகிறான், அது என்ன பண்ணுறான், இது மட்டும் தான் பேசுகிறான். என்ன பேசுகிறான், ப்ரொடக்ஷன் ப்ராசஸிங் வாட்டர் அண்ட் சாயில் மேனேஜ்மெண்ட் ட்ரேட். ஆனால் ஃபுட் செக்யூரிட்டிக்கு அர்த்தம் எல்லாருக்கும் உணவு கிடைக்குதா, நம்ம நாட்டில் எல்லாருக்கும் உணவு கிடைக்குதா ராஜா? அதே உணவு சிந்திக்க ஆரம்பி, நீ பதில் சொல்ல வேண்டாம், சிந்திக்க ஆரம்பி, சிந்தி, ப்ளீஸ் ஸ்டார்ட் திங்கிங் கண்ணா. யூட்டிலைசேஷன், எல்லாருக்கும் நல்ல உணவு நல்ல தண்ணி கிடைக்கிறதா நம்ம நாட்டில்? இதுக்கெல்லாம் எவ்வளோ வேலை செய்ய வேண்டியிருக்குடா. நம்ம நாட்டில் எவ்வளோ டன் டன்னாக கொண்டு போய் ரசாயனத்தை கொட்டி கொட்டி இன்றைக்கி என்ன சொல்கிறாங்க, உற்பத்தி அதிகமாச்சுங்கிறாங்க. பட் நான் விவசாயிகளோட கிட்டக்கிட்ட ஒரு 30-35 வருஷமாக வேலை செய்கிறேன். அப்போ விவசாயிகளோட வேலை செய்யும்போது 1 ஏக்கருக்கு எவ்வளோ ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு காலத்தில் 30-32 மூட்டை அறுவடை பண்ணாங்க, இப்போ 28-26 மூட்டை தான் அறுவடை பண்ணுறாங்க. அப்போது 2000 குறைய ஆரம்பிச்சிருது, ப்ரொடக்ஷன் குறையுது. என் விவசாயி இப்படி தான் எடுக்கிறாரு, ரசாயன பூச்சிக்கொல்லியை எடுத்து இப்படி மிக்ஸ் பண்ணுறாரு, அவர் மிக்ஸ் பண்ணிட்டு கொண்டு போய் ஸ்ப்ரே பண்ணுறாரு. கம்பெனிக்காரர் சொல்கிறான், இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டுக்கோங்கிறான். நம்மளால் இந்த பாழாக போன இந்த சாதாரண இந்த மாஸ்க் 1/2 மணி நேரம் போட்டிருக்க முடியல. நம்ம விவசாயி இந்த கூத்து பிளாஸ்டிக்கு இது ரப்பர் க்ளவுஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு நம்மளுடைய வயலில் வேலை செய்ய முடியுமா கண்ணா? சிந்திக்க ஆரம்பிராஜா, இதெல்லாம் சிந்திக்கணும் தம்பி, நீங்கள் எல்லாம் இதான், இதுதான் கல்வி, ரைட். நம்ம விவசாயி இப்படி தான் அடிக்கிறாரு, ஒரு ப்ரொடெக்ஷன் இல்லாமல். அந்த இதெல்லாம் எங்கே போகுது, தண்ணிக்கு உள்ளார போகுது. இது இன்னொரு ப்ராஜெக்ட், இந்த காலேஜுக்கு, GTN காலேஜுக்கு, டிண்டிகல் சுற்றுச்சூழலில் இருக்க சுற்றுப்புறத்தில் இருக்கிற கிராமங்களுக்கு போய் அங்கே இருக்கிற கிணத்து தண்ணியை எடுத்து அந்த கிணத்து தண்ணியில் எவ்வளோ நைட்ரேட் இருக்குதுன்னு பாருங்கள். நிறைய குழந்தைகளுக்கு வயிற்று வரி வர்றதுக்கு காரணம் இஸ் நைட்ரேட் பாய்சனிங் இன் வாட்டர், நைட்ரேட் பாய்சனிங், இட் இஸ் நாட் பிகாஸ் ஆஃப் அஸ்கரிஸ் லம்பரிகாய்டஸ். அதை பாருங்கள், இவர் விவசாயி, இவர் மதனப்பள்ளி கிராமம் போயிருந்தேன், அழகான தக்காளி தோட்டம், பக்கத்தில் இருக்கிற பூ என்ன போகுது, என்ன போடாது, மேரிகோல்டா, சாமந்திப்பூ, சாமந்திப்பூ. இது ஒரு நல்ல பூச்சி வெரைட்டி, சந்தோஷப்பட்டேன். அவர்கிட்ட சொன்னேன், அழகாக இருக்கிட்டப்பா உன் இது நல்லபடியாக வச்சுருக்கிறேன்னு, அட போ சாமி அப்படின்னார். ஏன்ப்பா அப்படின்னேன், பக்கத்தில் கோயில் இருக்குது, நிறைய பணம் தராங்க, அதனால தான் வளர்க்குறேன்னார். தக்காளிக்கு நீ என்ன பண்ணுற அப்படின்னு கேட்டேன், எண்டோசல்ஃபான் அடிக்கிறேன் ஐயா அப்படின்னார். எண்டோசல்ஃபான் ஒரு மோசமான ரசாயன பொருள், உங்கள்கிட்ட நோட் புக்கு இருந்தால் நோட் பண்ணி வச்சுக்கிங்க, நீங்கள் அதுக்கப்புறம் போய் கூகுளில் பார்த்துக்கலாம். இந்த எண்டோசல்ஃபான் ஸ்ப்ரே பண்ணுறால வர விளைவுகள், அங்கே இருக்கிற ஆட்களுடைய கைகள், அங்கே வேலை செய்கிற பெண்கள், இது இந்தியாவில் பேண்ட் ஆனால் இன்னும் யூஸ் பண்ணுறாங்க. இது மட்டும் இல்லை இருக்கண்ணா, அதுக்கப்புறம் நாங்கள் எது வேணாலும் கொளுத்துவோம், எங்கள் இஷ்டம். ஏண்டா கொளுத்துற, அது சாம்பல் சார், சாம்பல் ரொம்ப நல்லது, சாம்பல் மண்ணுக்கு ரொம்ப சிறப்பு சார் அப்படிங்கிறாங்க. ஆனால் என்ன எரியுதுன்னு பாருங்கள், கொஞ்சம் கொடுத்துறீங்களா, எனக்கு ஒரு முக்கியமான கால் வர வேண்டியிருக்கு பாரு, அப்புறமா டேஸ்ட் பண்ணு, இப்போ செக் பண்ணாத, நோட் பண்ணி வேணா, நோட் பண்ணாத, நோட் புக்கெல்லாம் கொண்டு வர பழக்கம் கிடையாது. ஏதோ கூப்பிட்டாங்க, உட்காந்து கொஞ்சம் நேரம் ஆர்டர் அடிச்சுட்டு பேசிட்டு அட்டி அட்டி அட்டி, ரைட். எரியது என்னென்னா பிளாஸ்டிக்கோ ரப்பரோ, டயாக்சின், ஃபியூரான்ஸ். இது பார்ப்பா ராஜா, இது ஒரு ட்ரெயின் கண்ணா, இது டெய்லி போகுது பத்திந்தா பஞ்சாப்லேருந்து ராஜஸ்தான் பிகான் இருக்குது. குறைஞ்சபட்சம் 100 விவசாயிகள் கேன்சர் பேஷண்ட்ஸ் இதில் போகிறாங்க. இந்த ட்ரெயினுடைய பேர் பாரு, நீ கூகுளில் கேன்சர் எக்ஸ்பிரஸ்னு போடு, உனக்கு எல்லாமே கிடைக்கும். கூகுளில் போயிட்டு கேன்சர் எக்ஸ்பிரஸ் போடு, இப்போ போடாத. சாப்பிட்ற தட்டில் என்ன இருக்குது, விஷம் தான் இருக்குது.
இதெல்லாம் வந்துட்டுருக்கு ராஜா, இதெல்லாம் நிறைய நீங்கள் ஆராய்ச்சி பண்ணணும். எனக்கு அப்புறம் துரைப்பாண்டி பேச போகிறாரு, அவர் நிறைய ஆராய்ச்சி வந்து பயோ இதில் பண்ணிட்டு இருக்கிறாரு, அவரை விடாதீங்க. உங்களை ஓன் ஆலம்னஸ், நான் தான் உங்கள் பிரின்ஸிபால்கிட்ட சொன்னேன், அவரை பிடிச்சிங்க கட்டி போடுங்க முதல்ல அப்படின்னு. இது வந்து ஒரு காலத்தில் பஞ்சாபில் பார்த்தேன் ராஜா, இப்போ தமிழ்நாட்டில் என் வீட்டுக்கிட்ட திருவான்மையூரில் இருக்கிற டாக்டருடைய கிளினிக்கில் இது யூஸ் பண்ணுறாங்க. சரி, இதெல்லாம் வேண்டாம், பழம் வாங்கி சாப்பிட்லாம் அப்படின்னா பழத்தில் இதெல்லாம் போடுறாங்க ராஜா, அசிட்டிலின், கால்சியம் கார்பைட். எனக்கு எப்படி சார் தெரியும் இதெல்லாம் போடுறாங்க அப்படின்னா, பச்சை வாழைப்பழம் இப்படி தான்டா பழுக்கும், இந்த நாலாவது அஞ்சாவது கலர்லேயே இவ்வளோ புள்ளி வந்துருக்குன்னா இந்த மருந்து போட்டு பழுக்க வச்சுருக்கான்னு அர்த்தம். இல்லை சார், நாங்கள் மஞ்சள் வாழைப்பழம் சாப்பிடுவோம், மஞ்சள் பழம் ஒரு முனையிலேருந்து இன்னொரு முனை பழுத்துட்டு போவோம், ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி பயங்கரமாக பச்சையாக இருந்து நடுவில் மட்டும் மஞ்சளாக இருக்குன்னா மருந்து போட்டிருக்கான்னு அர்த்தம். தெரிஞ்சுக்கோங்க தம்பி, இதெல்லாம் ஏ ஃபார் பி ஃபார் டை, அங்கபடி பி ஃபார் பிஸ்கட், சி ஃபார் சாக்லேட், டி ஃபார் தோசா. நீ படிச்சுட்டா கண்ணா, வருங்காலத்து குழந்தைங்களுக்கு இதெல்லாம் புரியாது, அவனுக்கு என்ன புரியும்னா ஏ ஃபார் அனிமியா, பி ஃபார் பிரான்கைடிஸ், சி ஃபார் கேன்சர், டி ஃபார் டயபெட்டிக்ஸ். இந்த நிலைமைக்கு போயிட்டுருக்குறோம். அப்போ இந்த குழந்தை சாப்பிட்றது குடிக்கிறது சேஃபாக இருக்கா? சேஃபாக இல்லையே, சேஃபாகவே இல்லையே. இன்னொரு பக்கம் திடக்கழிவு, வேஸ்ட் மேனேஜ்மெண்ட், அங்கே தான் இந்த வார்த்தை வருது, வெர்மி டெக். வெர்மி என்ன மண்புழு, டெக்னா டெக்னாலஜி, இதான் நம்ம நாட்டு மண்புழுக்கள். மூணு வகை மண்புழுக்கள் ராஜா, பிரித்து பேசலாம், மேல்மட்ட மண்புழு, நடுமட்ட மண்புழு, அடிமட்ட மண்புழு. மேல்மட்டம், நடுமட்டம், அடிமட்டம், மேல்மட்டத்தில் இருக்கிறவங்க தான் எரு தயாரிப்பார், நடுமட்டம் கொண்டு போய் சேர்ப்பார், அடிமட்டம் வந்து மண்ணை சுத்தப்படுவார். இதான் அந்த மூணு வகைகள் நம்ம நாட்டில் இருக்கிறது. ஆனால் நம்ம நாட்டில் வந்து எப்போதுமே நாட்டு மண்புழுக்கு பெருமை கிடையாது, வெளிநாட்டு புழு. இது வெளிநாட்டு புழு, யூட்ரலஸ் யூஜினி, இதுதான் எரு தயாரிக்கிற, இதான் நம்ம மண்புழு. பார்த்துக்கம்மா, நீங்கள் படிக்கிறீங்களா பிஎஸ்சியில், இதுதான் இந்த மண்புழு வந்து உணவு சாப்பிட போகுது. அந்த உணவு வாய்க்குள்ள வரப்போகுது, இதுதான் கிசர்ட். இது வந்து கம்ப்ளீட்டாக அதை வந்து நல்ல சத்தா உருவாக்கி உள்ளார அனுப்பி டைஜஷன் நடந்து அந்த உணவு அப்படியே இன்டெஸ்டைனில் போகுது. ஒவ்வொரு செக்மெண்ட்லேயும் சிறுதானியம் இருக்கு. இந்த சாரி, இது நம்ம நெஃப்ரிடியா சிறுநீரகம், அது வந்து உள்ளார யூரியாவை கொட்டும், ரெண்டும் கலந்து வெளியே வர்றதால் தான் மண்புழு உரம் நல்ல உரம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ மண்புழு உரம், மண்புழு வந்து அது வந்து கக்குன் ப்ரொடியூஸ் பண்ணும் கரு முட்டைகள், அந்த கரு முட்டையிலேருந்து சின்னவர் இப்படி தான் வெளியே வரும். இதுதான் மண்புழுவுடைய லைஃப், இதுதான் மண்புழுவுடைய லைஃப். வெர்மி கம்போஸ்டிங் ரொம்ப ஈஸி கண்ணா, நல்ல மக்கண்ண சாணி போட்டுட்டு அதில் புழுவை விட்டு மேலே ஒரு வரட்டி வை, மண்புழு தானே வளரும். சார் வரட்டி எங்கே சார் கிடைக்கும், அது ஏன் கேட்குற? அமேசான் விற்கிறான், ஃப்ளிப்கார்ட் விற்கிறான், பிக் பாஸ்கெட் விற்கிறான். உங்கள் ஊரில் வரட்டி என்ன விலை இருக்கும் ராஜா? 5 ரூபா இருக்குமா? 400 ரூபாய்க்கு விற்கிறான்டா, வெக்க மேலே. உன் ஊருக்கு நீ என்ன பண்ணேன், படித்து என்ன பிரயோஜனம், இதான் கேட்குற கேள்வி. நான் இந்த கேள்வி தான் ராஜா உங்ககிட்டலாம் கேட்குறேன். அமேசான் காரன் வந்து இன்றைக்கி 400 ரூபாய்க்கு ஒரு வரட்டியை விற்கிறான், 5 ரூபாய்க்கு நம்ம விவசாயிகிட்ட வாங்குகிறோம், அந்த பணம் விவசாயிக்கு போகணுமா அமேசானுக்கு போகணுமா? சிந்திக்க ஆரம்பிங்க, நீங்கள் பதில் சொல்ல வேண்டாம், இதெல்லாம் நம்ம பொறுப்பே கிடையாதா? இதான் வர்மி கம்போஸ்ட், இதான் வர்மி கம்போஸ்ட். சாதாரணமாக வந்து இலை விழுந்ததுன்னா இலை எந்த அளவுக்கு பச்சையாக இருக்கா நைட்ரோஜன் அதிகம், எந்த அளவுக்கு காஞ்சிருக்கா அதில் கார்பன் அதிகம். ரொம்ப சிம்பிளாக பண்ணுறோம் ராஜா டெக்னாலஜி, இந்த மாதிரி கீழே சில குச்சிகளை போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த வேஸ்ட் எல்லாம் போட்டு அதில் மைக்ரோ ஆர்கனிசம் சேர்த்தணும்,
நுண்ணுயிரை சேர்க்கணும். இவங்க மட்டும் நான் தனியாக உட்காந்து கதை பேசி உட்காந்து பாரு, பாரு அங்கே பாரு பேசுறது, நீ பேசுறது இது வரைக்கும் கேக்குது எனக்கு. அதில் நுண்ணுயிர் சேர்க்கணும். அந்த நுண்ணுயிருக்கு ஈஸியஸ்ட் நுண்ணுயிர் வந்து எனக்கு மாட்டு சாணி தான். மாட்டு சாணியை வந்து தண்ணியில் கலந்து நீங்கள் போட்டால் போகிறோம், வேறு ஒன்றும் தேவையில்லை நமக்கு. போட்டு இந்த மாதிரி டெவலப் பண்ணுறோம் அந்த யூனிட்டை. இந்த யூனிட்டை டெவலப் பண்ணி அதுக்கு மேலே இந்த மாதிரி போட்டு ஒரு போர்வையை போட்டோன்னா உள்ளார டெம்பரேச்சர் பில்டப் ஆகும். இந்த டெம்பரேச்சர் 60-62 டிகிரிஸ் போகும். இது எதுக்கு அந்த டெம்பரேச்சர்னா, தேவையற்ற நுண்ணுயிர்கள், தேவையற்ற கிருமிகள், தேவையற்ற விதைகள் அழிஞ்சிடும். இது அழிஞ்ச பிறகு ஒரு தடவை பெரட்டி விடுறோம், அதுங்க ஸ்டீம் வரும். இன்னொரு 25-30 நாளைக்கு அப்புறம் அப்படியே இறங்கிடுவார். இதை வந்து ஆற வச்சு இதில் தான் மண்புழு விடணும். நிறைய பேர் தெரியாமல் அந்த பயோமாஸ் போட்டு அதுலேயே மண்புழு போட்டு நிறைய பேர் மண்புழு செத்துறோம், ஏன்னா ஹீட் அதிகம். அதில் நீங்கள் போய் சொல்லிக் கொடுக்கணும் ராஜா, ஒவ்வொரு கிராமத்துலேயும் தயவுசெய்து சொல்லிக் கொடுங்க, இதான் மண்புழு வரும். இதை சலிக்கணும்னு அவசியம் கிடையாது, சலிக்கணும்னு அவசியம் கிடையாது, பட் சலித்தா பார்த்தா பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இதான் வந்து சலித்த வர்மி கம்போஸ். வெரி சிம்பிள் திங்ஸ், நீங்கள் வீட்டிலே பண்ணலாம். ரெண்டு தொட்டியை வச்சு, இல்லை இது வந்து நிறைய கிராமங்களுக்கு நான் பண்ணுறேன், சாதாரண ரிங் கார்டன், ஒரு 3 அடி டயாமீட்டரில் ஒரு வட்டமாக வரைஞ்சிட்டு உள்ளார இருக்கிற மண்ணை எடுத்து அப்படியே வெளியே போடுறேன். போட்ட பிறகு உள்ளார அதில் சாணி, டெய்லி வைக்கிற மக்கிற பொருள் அதெல்லாம் உள்ளார நடுவில் போட்டு அதை மக்க மக்க அந்த எல்லோ ஆரோ இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல கொத்தமல்லி, புதினா, கீரை, வெளிப்பக்கம் பச்சை ஆரோ, அந்த இடத்துல வந்து நம்ம வெண்டைக்காய், கத்திரிக்காய், தக்காளி, ஒரு பக்கம் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட், இன்னொரு பக்கம் நியூட்ரிஷன் கார்டன். இதெல்லாம் பெரிய அளவில் நீங்கள் செய்யலாம், நீங்கள் ஆரம்பிக்கணும். இது வந்து பல இடங்களில் சொல்லிக் கொடுக்குறோம் நாங்கள், பர்டிகுலர் வந்து வித் த கவர்மெண்ட் வி ஆர் எஜுகேட்டிங் அ லாட் ஆஃப் பீப்புள். ஐயா நீங்கள் பேசுறது எனக்கு இது வரைக்கும் டிஸ்டர்ப் பண்ணுது ஐயா, கொஞ்ச நேரம் அந்த வாயை நல்லாயிருக்கும். இது நிறைய இடங்களில் போய் சொல்லித்தரும், நீங்கள் அதை போய் ரீச் பண்ணும் கண்ணா. இந்த மாதிரி மாடிஃபிகேஷன்ஸ் இருக்குது, நிறைய மாடிஃபிகேஷன்ஸ் இருக்குது. இதுதான் தமிழ்நாடு, எந்த கிராமத்துக்கு போனாலும் கோயில் திறந்து விட்ருவாங்க, அங்கே டிஸ்கஷன் முடிச்சுட்டு போய் கிராமத்தில் போய் வி ஆர் டீச்சிங் பீப்புள். இதான் வந்து ஒரு ஷெட் நீங்கள் டெவலப் பண்ணுறீங்கன்னா இப்படி பண்ணணும், மக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் மண்புழு உரம் தயாரிக்கலாம், நிறைய பண்ணலாம் ராஜா. இது வந்து கவர்மெண்ட்டுக்காக பண்ணுறோம், இது அரசுக்கு. திஸ் த வே இட் இஸ் டன். இந்த மாதிரி எல்லாத்தையும் பிரிச்சுட்டு பால் கவர், ஆயில் கவர், கண்ணாடி பாட்டில் எல்லாத்தையும் பிரித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் போய் அதை மக்க வைக்கிறோம். மக்க வைக்கின்ற பொருள் இது வந்து ஜூக்காக ரெடி பண்ணது, இப்போ சமீபத்தில் சென்னை வண்டலூர் ஜூ. இது வண்டலூர் ஜூ, இதில் வந்து ரைனோசரஸ் உடைய சாணி, யானை உடைய சாணி, மாடு, அங்கே இருக்கிற குதிரைகள், அதெல்லாம் கம்போஸ்ட் பண்ணி வெளியெடுக்குது அலாங் வித் த கார்டன் வேஸ்ட். நீங்கள் வந்து ஒரு ஆண்டர்பிரினராக மாறணும், ஜுவாலஜி ஸ்டூடெண்ட்ஸ். நீங்கள் முடிச்சிட்ட பிறகு நான் என்ன பண்ண போகிறேன், ஜுவாலஜி படித்து என்ன பண்ண போகிறேன், ஏன்னா நான் வந்து ஜுவாலஜி சேர்றேன்னு சொன்னவனே கசாப்பு கடை வைக்க போறியான்னு கேட்டாங்க. ஆனால் ஜுவாலஜி ஸ்டூடெண்ட்ஸ் என்னுடைய ரிக்வஸ்ட், யூ மஸ்ட் பிகம் என் ஆண்டர்பிரினர். இன்றைக்கி நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸ் இதே காலேஜுக்கு கூப்பிட்டுவனே கம்போஸ் பண்ணணும், நீ வந்து பண்ணி கொடுன்னு சொன்னால் சார்ஜ் பண்ணு, ஃப்ரீயாக பண்ணாத, துறை பண்ணி மாதிரி செலவு பண்ணிட்டு வராது, புரியுதா? கன்சல்டண்ட்டாக மாறணும், ஒவ்வொருத்தரும் ஒரு ஆண்டர்பிரினராக மாறணும். இதான் இப்போ சிம்பிள் டிசைன். நீங்கள் ஆண்டர்பிரினராக மாற விரும்புகிறீங்கன்னா இதுதான் கம்போஸ்டிங் டிசைன். இந்த டிசைன் தான் நான் எல்லாருக்கும் சொல்லித்தரேன், கவர்மெண்ட்டுக்கு எல்லாருக்கும், ரைட்? நீங்கள் மண்புழு உரம் தயாரிக்கிறீங்கன்னா கிராமத்து பிள்ளைங்க தெரிஞ்சு வச்சுக்கிங்க, இவர் வருவார். இவர் வந்து ட்ரையாங்கல், தலை வந்து ட்ரையாங்கல் மாதிரி இருக்கும். இவர் வந்தார்னா மண்புழு சாப்பிட்ருவார், கொஞ்சம் ஜாக்கிரத. இவர் வந்தார்னா எடுத்து உப்பு தண்ணியில் போடுங்க, செத்துருவார். மண்புழு இல்லைன்னா சாப்பிட்ருவார் இவர். இந்த வண்டு கண்டிப்பாக வரும், நீங்கள் சாணி போட்டு வச்சாலே வரும். இவர் வந்து பெரியவர் ஆச்சுன்னா இவர் ரைனோசரஸ் பீட்டில் மாறுவார், தென்னை மரத்தை அட்டாக் பண்ணுவார். ஸோ இந்த ஸ்டேஜ்லேயே இவரை எடுத்து கோழி வளர்த்துறங்க கூட, கோழி கொடுத்தீங்கன்னா கோழிக்கு இதுதான் பிரியாணி, சந்தோஷமாக சாப்பிடுவார். ஆனால் எனக்கு ஒரு பெரிய வரி என்னென்னா, இந்த மெஷினை கொண்டு வந்துட்டான், 24 மணி நேரத்தில் எரு தயாரிக்கப்படும். ரேணுகமே உங்கள் காலேஜுக்கு இதை கொண்டு வந்தாங்கன்னா
இந்த மெஷின் அந்த ஆள் வந்து அவன் வருவான் கம்பெனிக்காரன் உட்காருங்க நீங்கள் உட்காருங்க சொல்கிறேன் கம்பெனிக்காரன் வந்தானா அவங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி கேளுங்க அவன் 10 மாதத்தில் பிறந்தானா இல்லை 10 நிமிஷத்தில் பிறந்துட்டானான்னு கேளுங்க எரு உங்களுக்கு ஒரு நாளில் தயாரிக்க முடியாது திஸ் ஆர் ஆல் வால்யூம் ரெடக்ஷன் மெஷின்ஸ் அப்படியே உங்களுக்கு எரு தயாரிக்கணும் 24 மணி நேரத்தில்னா ஒரு எக்ஸலண்ட் மெஷின் இருக்குது மெஷின் மாட்டுக்கு போடு 24 மணி நேரத்தில் சாணி ரெடி சாணி எடுத்து எதுனாலும் பண்ணிக்கலாம் பயோகேஸ் எல்லாம் பண்ணிக்கலாம் இது எதுக்காக சொல்கிறேன்னா ஒரு குளத்துக்கு போகிறீங்க மீன் இருக்குது மீனை பிடிச்சிங்க மீன் செத்து போச்சு நீங்கள் 3 நாள் மீனை வைக்க போகிறீங்க ஐஸ் பெட்டி கிடையாது ஃப்ரிட்ஜ் கிடையாது ஐஸ் கிடையாது ஆனால் 3 நாள் வைக்கணும் என்ன பண்ணலாம் உப்பு போடலாம் உப்பு போட்டிங்கன்னா நுண்ணுயிர் வளராது ஆனால் மீன் என்னவா மாறும் கருவளை மாறும் நம்ம மண் உயிருள்ள மண் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன் அதில் கெமிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கு தெரியும் நைட்ரேட் இஸ் அ சால்ட் ஆஃப் நைட்ரோஜன் ஃபாஸ்பேட் இஸ் அ சால்ட் ஆஃப் ஃபாஸ்பரஸ் பொட்டாஷ் இஸ் அ சால்ட் ஆஃப் பொட்டாஷ் இந்த 3 உப்பும் போட போட மண் என்னவாக மாறுது கருவாடாக மாறுது 2வது பக்கம் இது முதலமைச்சர்கிட்ட ஃபஸ்ட் மீட்டிங்லேயே சொன்னேன் உப்பு தின்னவன் என்ன பண்ணோம் தண்ணி குடிக்கணும் அதே மாதிரி தான் நீங்கள் எந்த அளவுக்கு உப்பு மண்ணில் போடுறீங்களோ அந்த அளவுக்கு மண் தண்ணி கேட்கும் இது ரெண்டும் பிரித்து பேச முடியாது நீங்கள் ரெண்டு பேரும் ஒற்றுமையாக சேர்ந்து நிறைய ஆராய்ச்சி பண்ணணும் 2 துறையும் நிறைய ஆராய்ச்சி பண்ணணும் ஒரு சாதாரண கேள்வி பெண்களுக்கு நல்லா தெரியும் கர்ப்பமாக இருக்கும்போது அவங்களுக்கு எடிமா வரும் ஸ்வெல்லிங் வரும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க வீட்டில் கூட வீக்கம் எதுக்கு வருதுன்னா உப்பு போய் அங்கே தங்கிடும் உப்பு தங்கிட்டுனா தண்ணி போய் தங்கும் தண்ணி தங்கிச்சுன்னா இந்த மாதிரி கை வந்து வீக்கம் வரும் கை கால் வீக்கம் வரும் பார்க்குறதுக்கு நார்மல் கை அழகாக இருக்குமா இல்லை வீக்கமுள்ள கை அழகாக இருக்குமா இல்லை ராஜா வீக்கமுள்ள கை தான் அழகாக இருக்கும் செவப்பா டொமேட்டோ மாதிரி இருக்கும் ஹார்டாக உருளைக்கிழங்கு மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும் இதே தான் காய்கறியும் ரசாயனத்தில் வளர்க்குற காய்கறி பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும் ஆனால் ஃபுல்லாக தண்ணி தான் இருக்கும் அது இயற்கையை வளர்கிற காய்கறி பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது பட் சத்து இருக்கும் அதில் இதெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும் நீங்கள் கிராமத்தில் போய் சொல்லிக் கொடுக்கணும்டா அதுக்காக தான் நான் வந்தேன் நான் இங்கே இப்போ மழையில் போகிறோம் ஒரு கொடையை பிடிக்கிறோம் தண்ணி வந்து என் தலைமையில் விழுமா இல்லை சுற்றி விழும் கண்ணா சுற்றி தானே விழும் என்கிட்ட வந்து கொடை இல்லை ஒரு நல்ல வளர்ந்த மரம் இருக்குது அதோடைய நிழலில் போய் நிற்கிறேன் 1-2 சொட்டு வேணால் என் தலையில் விழும் மீதி தண்ணி மரத்தை சுற்றி விழுவோம் கண்ணா ஏண்டா மரத்தை சுற்றி விழணும் இயற்கை ஒரு சிறந்த ஆசிரியர் ராஜா சிறந்த ஆசிரியர் ஏன் சுற்றி விழுதுன்னா அந்த குடிக்கிற வேறு அங்கே தாண்டா இருக்குது அதனால் இயற்கை தானாகவே அப்படி கொண்டு போய் தன்னுடைய வேருக்கு கொடுக்குறது அங்கே பண்ணுறோம் அப்போ நான் தண்ணியோ உரமோ கொடுக்கும்போது மரத்துக்கு எங்கே கொடுக்கணும் எங்கே கிணப்பி முடியுதோ அங்கே கொடுக்கணும் நான் என்ன பண்ணுறேன் ட்ரங்க்குக்கிட்ட கொடுத்துட்டு வளரலைங்கிறேன் என்னுடைய அறிவு மனிதன் அறிவு அதனால் விவசாயிகள் வந்து இந்த தென்னை மரம்லாம் வைப்பாங்க இல்லையா அவங்களுக்கு இந்த மாதிரி சொல்லித்தரோம் கெனோப்பிக்கிட்டே ட்ரென்ச் போட்டு அதுலேயே எல்லாத்தையும் போட்டலாம் டெரஸ் கார்டன் போடுங்க மாடி டெரஸ் கார்டன் சொன்னவொடனே பழையதாலும் வேண்டான்னு சொல்லுவாங்க வீட்டில் அந்த கடைசி செவர் இருக்கு இல்லையா அதுலேருந்து ஒரு 3 ஃபிட்டுக்கு உள்ளார போடலாம் எங்கே பீம் இருக்கோ அதை 2 பக்கமும் சேர்த்து 3 அடிக்கு போடலாம் ராஜா இன்னும் வெயிட்டை குறைக்கணும்னா சவுக்கு மூங்கில் இந்த மாதிரி கட்டில் மாதிரி கட்டிட்டு சாக்கில் கூட வளர்க்கலாம் சார் நான் ஃப்ளாட்டில் இருக்கிறேன் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறேன் எங்ககிட்ட மண் இல்லை புதினா வளர்க்குறதுக்கு எனக்கு தேவை 4 இன்ச் மண் கிடைக்குமா கிடைக்காதா கிடைக்கும்ல வெந்தயக்கீரை வளர்க்குறதுக்கு இந்த பிளாஸ்டிக் டப்பா சின்ன டப்பா போகிறோம்டா இது இன்னும் நாங்கள் ஆராய்ச்சி பண்ணி இதை பாரு கொட்டாங்குச்சியில் வளர்க்க ஆரம்பிச்சிட்டோம் வெந்தயக்கீரையை கொட்டாங்குச்சியில் அருமையாக வளர்க்கலாம் வீட்டில் போய் ஆரம்பிக்கலாம் இல்லை யார் அவன் சொன்னது வீட்டில் செடி இல்லைன்ட்டு யாரும் சொன்னாங்க ஃப்ரெண்ட்லியா அது ஈஸியாக வளர்க்கலாம் அக்கண்ணா ஈஸியாக வளர்க்கலாம் இது என்னுடைய தோட்டம் தான் தண்ணி எவ்வளோ தேவைப்படும் ஒரு செடிக்கு ஊற்றணும்னா இப்போ நான் தண்ணி கேட்டேன்னா அவங்க எதில் கொடுப்பாங்க எனக்கு தண்ணி டம்ளரில் கொடுப்பாங்க நான் குளிக்கணும்னா பால்ட்டியில் கொடுப்பாங்க நான் ஸ்விம்மிங் பண்ணோன்னா அவருக்கு ஸ்விம்மிங் பூல் கொண்டு போவாங்க எனக்கே ஒரு டம்ளர் தண்ணி போகிறோன்னா செடிக்கு தேவை சாயில் மாய்ஸ்சர் நாட் சாயில் வாட்டர் இதெல்லாம் வச்சு தான் இதை ஆரம்பித்தேக்கண்ணா இந்த இது சரியாக தெரிய மாட்டேங்குது உங்களுக்கு உங்கள் ப்ரொஜெக்டில் ஒரு டிஃபெக்ட் இருக்குது இது வந்து மாட்டுக்கோட்டா தண்ணி இது வந்து போர்வெல் தண்ணி இப்போ நல்லா கவனிக்கண்ணா விவசாயம் பண்ணுறவங்க உங்கள் வீட்டில் மாடு இருக்குது மாட்டுக்கோட்டா இருக்குன்னா தயவுசெய்து கொஞ்சம் ஃபாலோ பண்ணுக்கண்ணா கொஞ்சம் ஃபாலோ பண்ணி இப்போ சொல்லிக் கொடு மாட்டுக்கோட்டாலேருந்து சாணி எடுத்துருவாங்க
வரட்டி போடுறதுக்கோ எரு போடுறதுக்கோ. ஆனால் கொஞ்சம் சாணி ஒட்டிகிட்டு இருக்கோம், கோமியம் இருக்கும், கழுவி விடுவாங்க, ரெண்டு தடவை கழுவி விடுவாங்க. இப்போ பாரு என்ன பண்ணுறோம், அந்த மாட்டுக்கூட கழுவுற தண்ணியை இந்த சம்பில் கலெக்ட் பண்ணிக்கிறேன். கலெக்ட் பண்ணிவிட்டு அது பெரிய பைப் வந்து போர்வெல் தண்ணி, இது மாட்டுக்கோட்டை கழுவுன தண்ணி. வெளியே வரும்போது இந்த தண்ணியை 90% போர்வெல் தண்ணி, 10% மாட்டுக்கொட்டை தண்ணி மண்ணுக்கு போச்சுன்னா தானாக மண் வாசனை வருது ராஜா. இன்றைக்கி லேபர் கிடைக்கல கண்ணா, விவசாயம் நிறைய பேர் விட்டுட்டு போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி சிம்பிளிஃபைட் டிசைன்ஸ் நீங்கள்லாம் நிறைய ஆராய்ச்சி பண்ணணும் கண்ணா, நிறைய பண்ணணும். சார் பூச்சி வருது சார், அதுக்கு என்ன சார் பண்ணணும், யார்கிட்ட கேட்டால் பூச்சி மருந்தை பற்றி சொல்லுவாங்க, யார் சொல்லுவா? ஒவ்வொரு கிராமத்துலேயும் ஒரு சிறந்த பேராசிரியர் இருக்கிறார், ப்ரொஃபஸர். யார் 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 என்கிட்ட ஏன் சார் வரீங்கன்னு கேட்குறாங்க. யார்ப்பா? லெட் மீ இன்ட்ரடியூஸ் யூ, ப்ரொஃபஸர் கோட். ஒரு ஆட்டை வாக்கிங் கொண்டு போங்க, கெமிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கு இந்த ப்ராஜெக்ட். ஆட்டை வாக்கிங் கொண்டு போங்க, ஆடு என்ன சாப்பிடுதோ சாப்பிட்டோம், ஆடு எது சாப்பிடலையோ அந்த இலையை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆடு சாப்பிடாத இலைகள், எந்த இலைகளை செடிகளை ஆடு சாப்பிடலையோ அதில் பூச்சி வரட்டி தன்மை உண்டு. அதனால தான் இந்த செடிக்கு என்ன பேர், ஆடா தொடா. பேர் எங்கேருந்து வந்தது, தமிழ்லேருந்து வந்ததுரா, ஆடு தொடாதது. அந்த காலத்தில் பேரெல்லாம் அப்படி தான் வைப்பாங்க. இப்போ கடல் பாம்பு இருக்க ஜுவாலஜி ஸ்டூடெண்ட்ஸ், கடல் பாம்புக்கு பேர் வந்து என்ஹெட்ரினா வலக்கடின், அதுக்கே வலக்கடின்னு பேர் வச்சாங்க. அது வலையை கடிக்கும், அதனால் வலைக்கடியன், வலைக்கடியன் வலக்கடினாக மாறிச்சு. ஆனால் இன்றைக்கி பார்த்தா ஒரு ஸ்பீஷிஸ் இன்செக்டஸ் கிரியேட் பண்ணுற ஒருத்தன், கிரிக்கன் ஒருத்தன், அதுக்கு என்ன பேருனா, உங்கள் கிரிக்கெட் இருந்தார் யார், அவர் கிரிக்கெட்டு இல்லைப்பா, பழைய கேப்டன், அதான் அப்போ இவர் பாரத் பூஷன், பாரத் ரத்னா சச்சின், சச்சின்னு பேர் வைக்கிறாங்க இன்செக்ட்டுக்கு பேர். இது எவன் ஞாபகம் வைப்பான், அந்த பூச்சிக்கு பேர் சச்சின் அப்படின்ட்டு. ஒவ்வொன்றுக்கும் ஒரு காரணம் இந்த அந்த காலத்தில். இதை வச்சு நிறைய கிராமங்களுக்கு சொல்லித்தரோம், இதெல்லாம் நிறைய கெமிக்கல்ஸ் இந்த மாதிரி ஆரம்பிச்சிருக்கிறோம், ஆர்கானிக். இதெல்லாம் நிறைய ஃபோலியார் ஸ்ப்ரேஸ், இது வந்து ரெண்டு டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்து, பாட்டனி டிபார்ட்மெண்ட் அவங்களும் இருக்கிறாங்க இங்கே ப்ரொஃபஸர். இது மூணு பேர் சேர்ந்து நீங்கள் ஆராய்ச்சி பண்ணிங்கன்னா நிறைய விவசாயிகளுக்கு இதோடைய பெனிஃபிட் கிடைக்கும் ராஜா. இதுதான் மண்புழுவுடைய சுரங்குகள், இதை வச்சு தான் நான் இந்த வர்மி வாஷ் ட்ரம் 1992 ஆரம்பித்தேன். 92 நான் ஆரம்பிக்கும்போது இந்த ட்ரம்முக்கு வந்து எனக்கு 200 ரூபா ஆச்சு. வந்த விவசாயிகள் 200 ரூபாவா சார் அப்படின்னாங்க, இல்லைப்பா 50 ரூபா என்ன. அதில் ஒரு சிறு விவசாயி சார் 50 ரூபாவா என்னாரு, இல்லைப்பா 10 ரூபா என்ன. அந்த காலத்தில் இதுதான் ஃபஸ்ட் யூனிட்ஸ். நீங்கள் எந்த ஆராய்ச்சி பண்ணாலும் அது மக்களுக்கு போய் சேரணும், இது ரொம்ப முக்கியம். பஞ்சகாவியா இங்கே தான் இருக்கிறாரு நம்ம டாக்டர் நடராஜன், கொடுமுடி நடராஜன். வயதில் கூட அவருடைய ஃபோட்டோ பார்த்தேன், இங்கே மாட்டி வச்சுருக்கிறாங்க இங்கே செவத்தில், கூப்பிடுங்க அவரை, அழகாக பண்ணலாம். அதே மாதிரி வந்து ஃபார்மர்ஸ் இஎம், இந்த ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே என் வெப்சைட்டில் இருக்குது, நீங்கள் கவலைப்படாதீங்க. கடைசியாக தரேண்ணா, கடைசியாக தரமா இதான். அதே மாதிரி மீன் அமிலம் நிறைய இருக்குது ராஜா, தேங்காய் பால் மோர், அப்புறம் பயோ என்சைம் கெமிஸ்ட்ரி, நீங்கள் நிறையா ஒர்க் பண்ணிட்டுருக்கு இதில். நான் வீட்டுக்கு வந்து சிம்பிள், உங்கள் வீட்டில் வந்து அம்மா வந்து காய்கறி வளர்க்குறாங்க, ஆனால் அம்மா எனக்கு டைம் இல்லை எருவெல்லாம் தயாரிக்குதுன்னு சொன்னாங்கன்னா, சாப்பிட்ற வாழைப்பழ தோலை தண்ணியில் ஊற வச்சு 4 நாள் ஊற வைக்க சொல்லுங்கள், அந்த தண்ணியை வடிகட்டி எடுத்து டைல்யூட் பண்ணி அடித்தாலே போகிறோம், நிறைய பொட்டாஷ். இல்லை முட்டை இருக்குது, சாப்பிட்ட முட்டை ஓடுகள், அந்த ஓடுகளை கொஞ்சோண்டு காய வச்சு ஸ்டவ்வில் கொஞ்சோண்டு இதில் ரோஸ்ட் பண்ணி போட்டு மேலே வினேகர் போட்டால் போகிறோம், உடனே பப்ளிங் ஆரம்பிக்கும், புடுபுடுன்னு பறக்கும். 2 நாளில் உங்களுடைய ஃபர்டிலைசர் ரெடி சார். இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டெல்லாம் பண்ணால் நான் பண்ண ஃபர்டிலைசர் நல்லா இருக்கா இல்லையா ஆராய்ச்சி பண்ணணும், பண்ணுங்கள் பண்ணுங்கள். கெமிஸ்ட்ரி பாட்னி ஸ்டூடெண்ட்ஸ், ஒரு 2 பீக்கர் எடுங்க, ஒன்றில் வெறும் தண்ணி வச்சு ஒரு வெங்காயம் வைங்க, இன்னொன்றில் நீங்கள் பண்ண ஃபர்டிலைசர் போட்டு வெங்காயம் வைங்க, நல்ல பெரிய வேர் நல்லா வளர்ந்துச்சுன்னா நீங்கள் ஒரு புது ஃபர்டிலைசரை கண்டுபிடிச்சிட்டீங்க, அவ்வளோதான். இந்த ரிசர்ச்செல்லாம் விட்டுட்டு சும்மா ஒரு பேப்பரை பார்த்துட்டு ஜஸ்ட்டு ஒரு பப்ளிகேஷனுக்காக பண்ணாதீங்கப்பா, வேஸ்ட்டு. அவர் தான் நடராஜன். நாங்கள் இதை காம்பினேஷன் நிறைய பண்ணியிருக்கிறோம் ஆராய்ச்சிகள்,
அம்மா விதைகளை பற்றி சில வார்த்தைகள் தெரிஞ்சுக்கோங்க. தயவு செய்து இங்கே ஜிடிஎன்லேருந்து எனக்கு வந்து கொஞ்சம் சப்போர்ட் வேணும். நீங்கள் நிறைய கிராமங்களில் இந்த ஒர்க் பண்ணோம் ராஜா. விதை அப்படின்னு சொல்லும்போது அட்லீஸ்ட் 15 வெரைட்டி விதை உங்கள் கிச்சன்லேயே இருக்குது, உங்கள் சமையல் ரூம்லேயே இருக்குது. நம்ம நாட்டு விதைகளுக்கு பேர் இது தான். என்ன பேர்? ஹெர்லூம் சீட்ஸ். ஞாபகம் வச்சுக்கோங்கண்ணா. இதெல்லாம் இருக்குது ராஜா, ஆனால் கடையில் போய் நீ சீடு வாங்கின விதை இந்த கலரில் வருது. நீ விதையை போய் மார்க்கெட்டில் வாங்கினா இந்த கலர் வருது. ஏன் இந்த கலர் அப்படின்னு கேட்டேன்னா, இந்த ரசாயனத்தை சேர்க்குறோம். இது வந்து ஒரு நியூரோடாக்ஸிக் சப்ஸ்டன்ஸ், உன்னுடைய மூளையை பாதிக்கும். இதில் வளர்கிற செடி காய்கறியெல்லாம் எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஆனால் ஏன் விவசாயி பீடி குடிப்பார்? அவர் பீடி ஒரு பஃப் எடுத்து வச்சுட்டு திரும்பி வந்து ஒரு 4 விதை வைப்பார், திரும்பி அதே கையால் திரும்பி பீடியை தொடர. அப்போது அந்த ரசாயனம் அவர் உள்ளார போகுது, கிராஜுவல் நியூரோடாக்ஸிசிட்டி ஆரம்பிக்குது. ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் சில்ட்ரன், இதுக்கு ஆப்போசிட் தான் இதை ஆரம்பிக்கிறோம். கரையான் புத்து மண் அழகாக கொடுக்குது. கெமிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்து ஆராய்ச்சி பண்ணுங்கள், பாட்னி அண்ட் ஜுவாலஜியோடு சேர்ந்து அருமையாக ரிசல்ட்ஸ் கொடுக்குது. ஒரு காலகட்டத்தில் விவசாயி தங்களுடைய விதைகளை வச்சுருந்தான், இன்றைக்கி கம்பெனிக்காரன் பூந்துட்டான். இந்த கம்பெனிக்காரன் பூந்ததுலேருந்து ஒரு சண்டை, ஹைபிரிடா ஜிஎம்ஓவா? ஹைபிரிட் வந்து ஒட்டு எலுமிச்சம் எலுமிச்சம் ஒட்டு எலுமிச்சம், மாங்காய் மாங்காய் ஒட்டு மாங்காய். ஜிஎம்ஓ வந்து சம்மந்தப்படாத ஒரு உயிரினத்துலேருந்து எடுக்கிறது, அதுதான் பிடி, பேசிலஸ் துரிஞ்சென்சிஸ் பாக்டீரியா, அதுலேருந்து எடுக்க தான். நமக்கு உணவே மருந்து, நமக்கு உணவே மருந்து. வேலைக்காரனுக்கு தான் உணவில் மருந்து வேணும், நமக்கு வேண்டாம், நமக்கு தேவையில்லை. தங்க அரிசி கொண்டு வர பார்த்தோம், சண்டை போட்டோம். கோல்டன் ரைஸ் வேண்டான்னு சண்டை போட்டோம். அதுக்கப்புறம் பருத்தியை கொண்டு வந்துட்டான். பருத்தி வந்து அவன் என்ன சொல்கிறான்னா, நான் எடிபிள், இது மக்கள் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா. சாப்பிடுவாங்களா பருத்தி? சாப்பிடுவாங்களா? சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி தலையாட்டியே நாங்கள் குட்டி சவரா போனோம்டா. ஏன்னா மதுரையில் பருத்தி பால் குடிப்பாங்க ராஜா, நாகப்பட்டினம் நாகூரில் பருத்தி விட்டு ஹல்வா தயாரிப்பாங்க. பருத்தி புண்ணாக்கு மாட்டுக்கு கொடுக்குறோம், அந்த பாலை நாங்கள் குடிக்கிறோம். கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க, என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்குங்க. சும்மா உட்காந்துட்டு ஒரு டிகிரியை வாங்கி போய் ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. அடுத்தது கத்திரிக்காய் கொண்டு வர பார்க்குறோம். ஒரே வகை கத்திரிக்காய் நாட்டுக்கு ஃபுல்லாக, நம்ம நாட்டில் இன்றைக்கி குறைஞ்சபட்சம் 60 வகை கத்திரிக்காய் இருக்குது. நம்ம நாட்டில் 60 வகை கத்திரிக்காய் இருக்குது. தமிழ்நாட்டில் எத்தனை வகை இருக்குது? இந்த பாருங்கள், ஒரு ஃபோனை வச்சுட்டு இன்னொரு ஃபோனில் ஆர்டர் பண்ணுறாங்க மேடம். ஏம்மா, நான் ரெண்டு ஸ்டேட்டுக்கு பிளானிங் கமிஷன் மெம்பர், கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு சேர்மன் ஆஃப் த சயின்டிஃபிக் ரிவ்யூ செல், எனக்கு இல்லாத வேலை உனக்கு வந்துட்டாடா கேட்குறேன் உங்ககிட்ட. தமிழ்நாட்டில் எத்தனை வகை இருக்குது கத்திரிக்காய்? 22 வகை கத்திரிக்காய் இன்றைக்கி இருக்குது. இதெல்லாம் தெரியாமல் நாங்கள் சாப்பிட்றோம். இத்தனை வகை கத்திரிக்காய் இருக்குது. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுடைய NBPGRI 4460 வகை கத்திரிக்காய் இருக்குது. இவ்வளோ கத்திரிக்காய் வச்சுட்டு ஒரு கத்திரிக்காய்ங்கிறான், உடனே கடுகு கொண்டு வர பார்க்குறோம். நீங்கள் சும்மா உட்காந்துருக்கிறீங்க, நாங்கள்லாம் போய்டுவோம். யூ ஆர் கோயிங் டு ஃபேஸ் த மியூசிக், ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட். இதை கடுகு கொண்டு வரான், கடுகுக்கு என்ன பேர் கொடுக்குறான்? DMH11 கொடுக்குறான், தாரா மஸ்டர்ட் ஹைப்ரிட். ஹைப்ரிட்னு பேரை கொடுத்து ஏமாத்துறான் விவசாயிக்கு. ஹைப்ரிட் தான், மரபு மாற்றப்பட்ட விதைக்க ஹைப்ரிட், அது சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஜாக்கிரதையா இருங்க. நிறைய இதுக்கு அகேன்ஸ்டெல்லாம் நாங்கள் ஒர்க் பண்ணியிருக்கிறோம். I am talking to you as a former head of the Department of Biotechnology. So please understand, we are not talking out of just passion. Enna nadakkum? Palluveer judo karate sanda poduvar, biotechnology tissue pannidvar. Idhe dhaan nadakkum, idhe dhaan nadakkum. Thanni kaapathunga, unga oorla thanni kediyadhu Thindugal pakkamla. Adhanal dhaan innikku ivunga theme enna ma, enna theme? Making the இன்விசிபிள் விசிபிள். கண்ணுக்கு தெரியாத தண்ணியை மேலே கொண்டு வந்துடுவாங்களாம், அதாவது தண்ணி இப்போ கண்ணுக்கு தெரியலையாம், இவங்க தண்ணியை கொண்டு வந்துடுவாங்களாம். இதுதான் வந்து தீம் இன்னைக்கு ஒரு நாளைக்கு. ஆனால் நிறைய வேலை செய்ய வேண்டியிருக்கு. அந்த காலத்து கிணறு, என் தாத்தா காலத்து கிணறு, இது எங்கள் காலத்து கிணறு, இது நீங்கள் தாத்தா பாட்டி ஆவீங்க இல்லையா, அந்த காலத்து கிணறு. இந்த நிலைமை தான் போயிட்டுருக்குறோம். அப்போ ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் ஆரம்பிங்க. இது மட்டும் இல்லைக்கண்ணா, நிறைய போர் போட்டு தண்ணி எடுத்தாச்சு வெளியே. அப்போ நான் என்ன செய்யலாம்?
நான் கிராமத்தில் நிறைய வேலை செஞ்சுருக்கேங்கண்ணா. பஞ்சாப், சண்டிகர், ஹரியானா எல்லாம் போய் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். நான் வந்து கவர்மெண்ட்டுடைய பிளான் மட்டும் எப்போதுமே பார்க்க மாட்டேன், எனக்கு நம்பிக்கையே கிடையாது. ஏன்னா அந்த பிளான் எப்போது தயாரிக்கப்பட்ட பிளான். இந்த மேலே எழுதியிருக்கிற பாருமா, அது கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் பார்ட்டிசிபேட்டரி ரூரல் அப்ரைசல், பிஆர்ஏ அப்படின்வாங்க. இந்த பிஆர்ஏ என்னென்னா, நான் போயிட்டு கிராமத்து மக்களை, முக்கியமாக பெண்களை கூப்பிட்டு, கோலமாவு இருக்கு இல்லையா, அதை அவங்க கையில் கொடுத்துடணும். கொடுத்துட்டு, எம்மா நீ உன் கிராமத்துடைய பிளானை போடு அப்படின்னா போகிறோம். அவங்க பிளான் போடுவாங்க. அந்த பிளான், இந்த ரோடு அப்படி போகுது, இந்த ரோடு அப்படி போவோம், அந்த ரோடு இப்படி போவோம், இது என் வீடு, அது உன் வீடு. இது போட்ட பிறகு அங்க இருக்கிற இன்ஜினியர் அந்த பிளான வரைய சொல்லுவேன். அந்த பிளான வச்சு தான் நான் வேலை செய்யறேன். இதெல்லாம் நிறைய நீங்க எல்லாம் கத்துக்கணும் தம்பி, நிறைய கத்துக்கணும் நீங்க எல்லாமா. ப்ளீஸ் லேர்ன், ப்ளீஸ் லேர்ன். பஞ்சாப்ல தண்ணி கேட்கறோம், நம்ம தமிழ்நாட்டில் என்ன செய்யணும், தண்ணியை எப்படி காப்பாற்றணும். புரிஞ்சுக்குங்க, புரிஞ்சுக்கோம்மா. ஒவ்வொரு வீட்லேயும் நிறைய தண்ணி போகிறது எங்கன்னா வாஷிங் மிஷினும் குளிக்கிறதுல தான். தமிழ்நாட்டில் நான் தமிழ்நாட்டில் பழக்கம் அட்லீஸ்ட் ஒரு தடவை குளிக்கணும், சில நேரத்தில் வெயில் காலத்தில் ரெண்டு தடவை குளிப்பாங்க. ரெண்டாவது வாஷிங் மிஷின். இது ரெண்டுலேயும் இருக்கிறது சோப்பு மட்டும்தான். இந்த சோப்பை நான் எடுத்துட முடியுமா, முயற்சி பண்ணுங்கள். கெமிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸ், ப்ளீஸ் இன்வால்வ் யுவர் செல்ஃப். நான் சிம்பிளாக பண்ணுறேன், இந்த மாதிரி தொட்டியை கட்டுறேன், கருங்கல் ஜெல்லி போடுறேன், அதில் செடி வளர்க்குறேன், இந்த கல்வாழை கேனா கல்வாழையை வளர்க்குறேன். வளர்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி வாஷிங் மிஷின் தண்ணி அதில் போகுது. இந்த வாஷிங் மிஷின் சோப்பு தண்ணி இது வழியாக போகும்போது அதில் இருக்கிற PO4 ஃபாஸ்பேட் P2O5 மாறுது, அவைலபிள் ஃபாஸ்பேட்டாக மாறுது. அதே நேரத்தில் அழகாக வெளியே வந்து அருமையான நல்ல தண்ணியாக வெளியே வருது. இந்த தண்ணி தோட்டத்துக்கு யூஸ் பண்ணுறோம், தோட்டத்துக்கு யூஸ் பண்ணலாம், ஃப்ளஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம், வெளியே கழுவி விடுறதுக்கு யூஸ் பண்ணலாம், எதாவதுக்கும் பண்ணலாம். லேண்ட் கிளாசிஃபிகேஷன் மோசமாக போயிட்டுருக்கு, உங்கள் ஊரில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்கம்மா. இது என்னம்மா வெட்லாந்துக்கு தமிழில் என்ன சொல்லுவாங்க, சதுப்பு நிலம். வேஸ்ட் லேண்டுக்கு ராஜா தரிசல் நிலம். அப்போது சதுப்பு நிலம் தெரியும் எனக்கு, தரிசல் நிலம் தெரியும் எனக்கு. ஹைகோர்ட்லேருந்து ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணுறாங்க, என்னை சேர்மனாக போடுறாங்க, அந்த நிலத்தை போய் அப்சர்வ் பண்ண சொல்கிறாங்க. அங்கே இருக்க தஹசில்தார் கொண்டு வந்து என்கிட்ட ரிப்போர்ட் கொடுக்குறாரு. என்ன சதுப்பு தரிசல் நிலம், 40 வருஷம், இது 47வது வருஷம் நான் ஈகாலஜி சொல்லித்தரேன், இந்த மாதிரி ஒரு கிளாசிஃபிகேஷனே கிடையாது. எப்படியா ஒரு நல்ல சதுப்பு நிலம் தரிசல் நிலமாக மாறும்? நீங்கள் எல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுமா, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அங்கே போய் வீடு கட்டினா இப்படி தான் ஆகும். இவர் நம்ம ஊருக்கு வந்தார் தெரியுமா, வெட்டுக்கிளி வந்தார். வெட்டுக்கிளி ஏன் வந்தார் சிந்திச்சு பார்த்தீங்களா? இல்லையாடா பார்க்கலையே, ஏண்டா உங்கள் ஊர் வரைக்கும் வந்து எட்டி பார்த்துட்டு போச்சு, கொடைக்கானல் வரைக்கும் வந்து எட்டி காலத்துட்டு போச்சு. நீங்கள் பண்ணீங்களா ஏதாவது? பண்ணும் கண்ணா, ப்ளீஸ் ராஜா, நல்லா படிக்கணும் ராஜா. நீங்கள் ஒவ்வொருத்தரும் நல்லா படிக்கணும், மார்க்குக்காக அல்ல அறிவுக்காக படி. இது காரணம் என்னென்னா, ஆர்க்டிக்கில் வந்து கிளேஷியன் ஆகுது, ஐஸ் மெல்ட் ஆகுது மேலே, மேலே ஐஸ் மெல்ட் ஆகாக இந்தியன் ஓஷன் டைபோல், அதாவது நம்ம நாட்டுடைய வெஸ்டர்ன் கோஸ்ட்டில் வந்து நிறைய வந்து மழை பெய்யும். அங்கே வந்து எப்போதுமே கூலாக இருக்கும், ஆப்பிரிக்கா பக்கம் சூடாக இருக்கும். ஆர்க்டிக்லேருந்து ஐஸ் உருகி மேலேருந்து வருது. இந்த ஐஸ் போனோடனே ஆப்பிரிக்கா பக்கம் கூலாகுது, இந்தியா பக்கம் சூடாகுது. அப்போது உடனே சூடானில் தூங்கிட்டு இருந்த வெட்டுக்கிளி முட்டைகள் வெளியே வருது. அங்கேருந்து ஈரான் பக்கம் போய், பாகிஸ்தான் போய், ஆப்கானிஸ்தான் போய் இந்தியாவுக்குள்ளே நுழைஞ்சது. காரணம் என்ன? உடனே கண்ட்ரோல் பண்ணோம், மேலே தேவையான இது அதுங்கிறாங்க. பட் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல்லுயிர் போச்சு, ரெண்டாவது பறவைகள் போச்சு. அந்த பறவை இருந்தால் அந்த வெட்டுக்கிளையை சாப்பிட்ருவோம், பறவைகளில் ரைட். மண்ணில் பூரான் இருந்துச்சுன்னா அது முட்டையை சாப்பிட்ருவோம். பூரான் இல்லை, மண்புழு இல்லை, எதுவுமே இல்லை மண்ணில், இது என்ன செய்யலாம், ஏன் ஆச்சு, இதெல்லாம் ஏன் ஆச்சு,
மழை மாறிச்சு. மழை மாறதுக்கு காரணம் யார்? நம்ம தான். கிளைமேட் சேஞ்ச் கொஞ்சம் தெரிஞ்சுக்கங்க இருக்கண்ணா. சரி, ஒழுங்காக சாப்பிடுங்க, அட்லீஸ்ட்டு உருப்படியாக சாப்பிடுங்களா? அது மட்டும் தெரியும் நல்லா. இந்த சாதம், ரசம், அப்பளம் இது உணவு கிடையாது. நிறைய குழந்தைங்களுக்கு இதுதான் உணவு. நான் தைரியமாக அதான் சொல்கிறது, நான் சிறு வயசில் ரொம்ப கஷ்டப்பட்டவன், ரேஷன் அரிசியில் ரசம் போட்டு சாப்பிட்டு வளர்ந்தவன். ஸோ அதனால் வந்து இதில் வந்த நியூட்ரிஷனும் கிடையாது. ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட், யூ ஹாவ் எ ரெஸ்பான்சிபிலிட்டி. அதுதான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், ரைட்? இது நல்ல உணவு. இதை விட்டுட்டு கன்றாவே அந்த கடலை வச்சுருக்கிற டப்பாவை கொண்டு வந்து பாலில் போட்டு குடிக்கிறீங்களா? அதெல்லாம் தண்டம். இட்ஸ் ஆல் எ வேஸ்ட். ஐ டோன்ட் யூஸ் எனி பிராண்ட் நேம்ஸ் இன் மை டாக்ஸ். இது தானியங்கள், நிறைய தானியங்கள் யூஸ் பண்ணுங்கள், இது சாப்பிடுங்க, ரைட்? நிறைய இந்த பல்சஸ் வெரைட்டிஸ் சாப்பிடுங்க, இதெல்லாம் முக்கியம். நான் இல்லைன்னு சொல்ல, இந்த இருக்கிற குடும்பங்களில் இருக்கிற எல்லாருமே வீட்டுக்கு போனீங்கன்னா அம்மா கிட்ட ஒரே ஒரு ரிக்வஸ்ட் இன்றைக்கி நீங்கள் என் சார்பில் சொல்ல போகிறீங்க. அம்மா, இனிமேல் கறிவேப்பிலையை அப்படியே போட்டு சமைக்காத, கறிவேப்பிலையை மிக்ஸியில் போட்டு அரைச்சி சமை. ஏன்னா உங்ககிட்ட பார்த்து நாங்களும் கெட்ட பழக்கத்தை கற்றுக்கிட்டோம், கறிவேப்பிலையை தூக்கி போட்டு சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லி போயிட்டு போய் சொல்லுங்கம்மா, தயவுசெய்து சொல்லுங்கள், ப்ளீஸ் டெல் தம் டு மிக்ஸ் இட். இதெல்லாம் நல்லாயிருக்கும். வைட்டமின் சிக்கு அருமையான பழங்கள். இது எப்படி இருக்கும், டேஸ்ட்டாக இருக்குமா? ஆ, இது கிடையாது. எப்பயாவது ஒரு நாளைக்கு சாப்பிடுங்க. ஃப்ரெண்டுடைய பர்த்டே இருக்க போகிறீங்க, இட்ஸ் ஓகே. டெய்லி சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க சில பேர். இதில் அலோக்ஸான் என்கிற ஒரு கெமிக்கல் இருக்குது, அது உள்ளார போச்சுன்னா உங்களுக்கு டயபெட்டிக்ஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ எப்பயாவது ஒரு தடவை சாப்பிட்றீங்க, ஃப்ரெண்ட்ஸோடு போகிறீங்க, ஒரு பர்த்டே பார்ட்டி சாப்பிட்டீங்க, இட்ஸ் ஓகே, பட் டோன்ட் மேக் இட் ஏ ஹேபிட். அதே தான் நூடுல்ஸும், ஒன்ஸ் இன் எ வே. அதே மாதிரி தான் உங்களது எம்எஸ்ஜி, மோனோசோடியம் குளுட்டமேட், அஜினோமோட்டோ. பி கேர்ஃபுல் வித் தீஸ் திங்ஸ், பி கேர்ஃபுல் ராஜா. இதெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. இன்றைக்கி நீங்கள் எல்லாம் நிறைய சாப்பிட்றீங்கடா, உள்ளார சத்து இல்லை கண்ணா, சத்து இல்லை. அதனால் சிம்பிள் டெக்னாலஜி நான் ஃபாலோ பண்ணுறது, இன்னிலேருந்து தயவுசெய்து தேசிய கொடியை டேபிளில் வச்சுடு, வீட்டில் தேசிய கொடியை வச்சுடு. ஃபஸ்ட்டு கலர் என்ன மேலே இருக்குது? ஆரஞ்சு கலர் டெய்லி ஒரு உணவில் இருக்கணும். அது வந்து உங்களுக்கு தக்காளியாக இருக்கட்டும், பப்பாளியாக இருக்கட்டும், கேரட்டாக இருக்கட்டும், மாம்பழமாக இருக்கட்டும், பூசணிக்காவாக இருக்கட்டும், உங்களுக்கு கரோட்டின் கிடைக்கும். உங்களுக்கு அமெரிக்காவுடைய அரிசி தேவையில்லை. ரெண்டாவது கலர் ஒயிட். டெய்லி குடும்பத்தில் இருக்கிற பெண்களுக்கு கால்சியம் தேவை. சிறிதளவு பால் இந்த அலர்மாக சேர்த்துக்குங்க, இல்லைனா இஃப் ஏர் எ வீகன் டேக் அன் ஆல்டர்னேட்டிவ். மூன்றாவது கலர் பச்சை. பச்சை நிறை காய்கறியில் மட்டும்தான் நார் சத்து உண்டு. ஸோ தயவுசெய்து கொஞ்சம் நார் சத்து இருக்கிற கீரை, காய்கறி, பச்சை கலர் அதை சேர்த்துக்குங்க. நடுவில் இருக்கிற சக்கரம் என்ன கலரு? சிறு வயசுலேருந்து தண்ணி ப்ளூ கலர் தான் பண்ணோம், அதான் இன்றைக்கி விடும் வாட்டர் டே. அந்த சக்கரத்தில் எத்தனை கோடுக்கணா? எத்தனை? 24 hours. நீ தேசிய கொடியை ஃபாலோ பண்ணு, உனக்கு எந்த நாட்டு உணவும் கன்றாவே தேவையில்லடா. தேசிய கொடியே சொல்லிக் கொடுக்குது. இதான் நான் படித்த பள்ளிக்கூடம். அங்கே இன்றைக்கி போய் கிளாஸ் எடுப்பேன்னா என் ஜூனியர்ஸுக்கு ஒன்று தான் கொடுப்பாங்க. இதான் நம்மளுடைய உணவு, அறுசுவை. நீ என்ன நினைக்கிற, இது ரெண்டும் உன் பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டோம். அங்கே சாப்பிட்ற பொறா கூட இந்த மாதிரி ஆகிடுதுரா. நீ அதே சாப்பிட்டுருந்தா அதே மாதிரி ஆகிடுவே. ஜாக்கிரத, ஜாக்கிரத. இவன் என் ஃப்ரெண்டு தம்பி, அவன் அடிக்கடி வீட்டுக்கெல்லாம் வருவான், விவேக்கு. இப்போ தவறிட்டார் இப்போ அவர். அவராக தான் சொல்லுவார், ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்டா ஃபாஸ்ட்டாக மேலே போடலாம் சார் அப்படின்வார். இந்த மிட்டாய் இருக்க, கேடுகட்ட மிட்டாய், இங்கே உட்காந்துருக்கிற அந்த பெருசெல்லாம் உட்காந்துருக்க சீனியர்ஸ், என்ன மாதிரி என்னுடைய ஜூனியர்ஸ், அவங்களெல்லாம் கேட்டிங்கன்னா, இல்லை வீட்டில் போய் அப்பா அம்மா கிட்ட கேளுங்க, மிட்டாய் கொண்டு வந்து டேபிளில் வச்சாங்கன்னா 2 மணி நேரத்தில் எறும்பு வரும்டா. 2 மணி நேரத்தில் எறும்பு வந்துடும். இன்றைக்கி நீ மிட்டாய் வாங்கி 4 நாள் வச்சாலும் எறும்பு வர மாட்டேங்குது. சிந்திச்சு பார்த்தியா இன்றைக்காவது எதுக்குன்ட்டு? அதில் சர்க்கரையே இல்லைம்மா, அஸ்பர்டேம்ங்கிற ஒரு ரசாயனம், கெமிக்கல். இதை ஹோட்டலுக்கு போனால் அவன் வைக்கிறத போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிஷ்யூ பேப்பர் எடுத்து அதில் வேறு கொஞ்சம் போட்டு தெரியாமல் பாக்கெட்டில் போட்டு வர்றது. கன்ட்ராய் இதை வெறும் அஸ்பர்டேம். அதில் இருக்கிற அந்த சோஃப்லேருந்து அந்த இதை புழிஞ்சி எடுத்துட்டு, அந்த கம்ப்ளீட் அந்த ஆயிலை புழிஞ்சி எடுத்துட்டு அந்த சக்கரை மேலே இந்த இதை, இந்த சர்க்கரை, இந்த அஸ்பர்டேம் கெமிக்கலை போட்டு தரேன் அவங்களுக்கு. ப்ளீஸ் பி கேர்ஃபுல் அஸ் வாட் யூ ஈட். இந்த பாரு எந்த கலர், எல்லா ஃபுட்டும் கலர் தான் இன்றைக்கி. கலர், கலர், கலர். ஏமா இந்த கேசரியில் உப்பு போட்டு சமைச்சா என்னம்மா பேர்? சக்கரை போட்டா? என் கேசரி மட்டும் வெள்ளையாக இருந்தால் தொண்டை விட்டு இறங்காதா? இறங்குமா? இறங்காதா? இறங்கும் இல்லையா? கேசர் இங்கே விற்கிற இன்றைக்கி பவுடர் வந்து கேசர் கிடையாது, அது ஒரு ரசாயன பொருள்.
நீ சமைக்கிறது கேசரி கிடையாது, கேன்சரி. அம்மாட்ட சொல்லி இனிமேல் கேசரி வெள்ளையாக இருக்கட்டும், அப்படி இல்லைனா குங்குமப்பு போட சொல்லு, இல்லைனா கேரமல் சர்க்கரையை தீயை வச்சு அதை சேர்த்துக்க சொல்லு, இல்லை மஞ்சத்தூள் போட சொல்லு. இந்த ரெட் கலர் சிக்கன் பக்கோடா, ரெட் கலர் கேபேஜ் பக்கோடா, இதெல்லாம் இது ரெண்டு மட்டும் தாராளமாக சாப்பிடலாம். ஆமாம், நீ சீக்கிரமாக மேலே போகணும் டிசைட் பண்ணிட்டேன் வை. சாப்பிடு சாப்பிடு ராஜா, சாப்பிடு சாப்பிடு. இந்த மிட்டாய் நம்ம வீட்டில் வந்து அண்ணனுக்கோ அக்காவுக்கோ குழந்தை பிறந்தா இந்த மிட்டாய் வாங்கி போய் கொடுப்போம், ஏன்னா குழந்தைங்க சாப்பிடும் விரும்பி சாப்பிடும் அப்படின்ட்டு. இந்த மிட்டாய் பாரு, வச்சுட்டு தண்ணியை ஊற்று நடுவில். நீ கொடுக்கறதே விஷம் தான் குழந்தைங்களுக்கு, எல்லாமே ரசாயனம், எல்லாமே வெறும் கலர். கண்ணா ஆரஞ்சு இந்த கலர் தானடா, ஆரஞ்சு இந்த கலர்னா ஆரஞ்சு ஜூஸ் மட்டும் என் சிவப்பாக கிடையாது. பட்டாணி உரிச்ச பட்டாணி, இனி கடையில் விற்கிறது இந்த பட்டாணி தான் விற்கிறான் கடையில். வாங்கினா முழு பட்டாணியை வாங்க, இந்த பாரு உரிச்ச பட்டாணி. தெரிஞ்சுக்க ராஜா, எல்லாமே தெரிஞ்சுக்கண்ணா. சுற்றுச்சூழல்னா ஈக்காலஜினா வெறும் ஈகோட்டோன் ஈகோ சிஸ்டம் அப்படி கிடையாது. மாட்டுக்கு வந்து புது ஊசி வந்திருக்கு, இப்போ கிராமத்து பிள்ளைங்க வீட்டில் காஷன் பண்ணி வை, புது ஊசி வந்திருக்கு. இந்த ஊசியை குத்தினா பால் நிறையா கிடைக்கும், ஆனால் மூணு மூன்றரை வருஷத்தில் மாட்டுக்கு மடி வியாதி வந்துடும். அந்த கிராமத்தில் பெண் குழந்தைங்க, இந்த பால் குடிக்கிற பெண் குழந்தைங்க 8-9 வயசுல வந்துடும், அவங்களுடைய ஹார்மோன் சிஸ்டம் கம்ப்ளீட்டாக அஃபெக்ட் ஆகும். இது பல ஆண்டாக சொல்கிறேன், கேட்கல. இன்றைக்கி பாரு என்ன நடக்குது, மாடு வந்து கண்ணுக்குட்டி போட்டிருக்குப்பா, மாடு கண்ணுக்குட்டி போட்டிருக்கு, அந்த கண்ணுக்குட்டி ஏந்திரிச்சு நிற்குது, ஜஸ்ட் பார்ன் காஃப். அதோட நிலைமையை பாரு. இருந்ததை கண்டு அதை பார்த்த போது அதில் பால் சுரப்பது தெரிய வந்தது. அதன் பின்னர் பால் மடியில் பால் கறந்து பார்த்த போது 1/2 லிட்டர் வரை பால் கிடைத்தது. இது குறித்து கால்நடை மருத்துவர்களிடம் கேட்டபோது ஹார்மோன் பிரச்சனையால் மிக அரிதாக இது போன்று நிகழும். தெரிஞ்சுக்கிட்டீங்களா, ஜாக்கிரத ராஜா, ப்ளீஸ் ப்ளீஸ் ஜாக்கிரத. இது எங்கே பார்த்தாலும் எல்லா மிட்டாய் கடையிலையும் ஒட்ட ஆரம்பிச்சிட்டான்டா. இது ஏன் ஸ்லைடு இல்லை, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஸ்லைடு. இது வந்து சில்வர் வெள்ளி வரக்கு அப்படின்வான், ஸ்வீட்டுக்கு மேலே ஒட்டி கொடுப்பான். நிறைய கடையில் விற்கிறது ஸ்வீட் மேலே இருக்கிறது வெள்ளி கிடையாது, 5 ஹெவி மெட்டல், கிட்னி போச்சு, நல்லா பார்த்துக்கோ. ஸோ நான் நல்லா சாப்பிட்ணுன்னா எப்படி, இனிமேல் டிவியில் என்ன அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறானோ அதை வாங்காமல் இரு போகிறோம். உணவுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் தேவையில்லை, அவன் அட்வர்டைஸ் பண்ணுறான்னா அது உணவு கிடையாது. காம்ப்ளைன் குடிக்கிறதால நீ ஆல்ரெடி ஆகிட மாட்டேன், ஞாபகம் வை எப்போதுமே. அம்மா கிட்டே போய் சொல்லு, முக்கியமாக டே அம்மா கிட்டே நீங்கள் சொல்ல போகிறீங்க, ஈவினிங்கில் தானியத்தை சமைச்சு போட சொல்லு, அந்த நேரத்தில் சீரியலை பார்த்து குடும்பத்தை கெடுக்க வேண்டாம்னு சொல்ல போய். ஆமாம், இந்த கமர்ஷியலிசம் புரிஞ்சுக்கோங்கண்ணா. நான் வந்து சிறு வயசுலேயே தான் யூஸ் பண்ணேன் பல் தேய்க்கிறதுக்கு, இன்னும் கூட கிராமத்தில் நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. இன்றைக்கி அவன் கேட்குறான் உப்பு இருக்கான்னு கேட்குறான், சார்கோல் இருக்கான்னு கேட்குறான். நிலைமையை பாரு, ப்ரோபயாட்டிக்ஸ், நம்ம பழைய சாப்பாடு இதெல்லாம் நல்லது இருக்கண்ணா, நல்லது சாப்பிடுங்க. பிளாஸ்டிக்கை பற்றி சில வார்த்தைகள் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் வில் பி கன்க்ளூடிங். ஆல்மோஸ்ட் ஒரே ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் மட்டும் பண்ணி காமிச்சிடறேன். 7 வகை பிளாஸ்டிக்ஸ் இருக்குப்பா. டைமை பார்க்காதுக்கண்ணா, நான் ஊருக்கு போகணும், ஃப்ளைட்டு போயிடும், நான் அதை பார்க்கணும், நீ பார்க்காத. 7 வகை பிளாஸ்டிக் இருக்குக்கண்ணா, தெரிஞ்சிக்க தெரிஞ்சிக்க. முக்கியமாக பெண் குழந்தைங்க நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் கண்ணா. 7 வகை பிளாஸ்டிக் இருக்குது. எனக்கு எப்படி சார் தெரியும் எந்த பிளாஸ்டிக் நான் வாங்குகிறேன் அப்படின்னா, பிளாஸ்டிக் பாட்டிலுக்கு பின்னாலேயோ டப்பாவுக்கு பின்னாலோ ஒரு முக்கோணம் போட்டு உள்ளார நம்பர் போட்டிருக்கும். முக்கோணம் போட்டு நம்பர் இல்லாத பாட்டில் தயவு செய்து வாங்காத, பிளாஸ்டிக் கண்டெய்னர் வாங்காத. 1, 2, 5 உணவுப் பொருட்கள். இப்போ நீ உட்கார்ந்துருக்கிற நாற்காலி 3 பாலித்தீன், இது பிவிசி, அதில் உணவுப் பொருட்கள் வைக்க முடியாது. இப்போ அசிங்கமாக 7வது நம்பர் பிளாஸ்டிக் வந்திருக்கு. 7வது நம்பர் பிளாஸ்டிக் வந்துச்சுன்னா அந்த முனையில் எழுதியிருக்கிறேன் பாருமா, பிபிஏ ஃப்ரீ, அது போடணும். நான் எதுக்காக சொல்கிறேன்னா, ஃபீடிங் பாட்டில் 7வது நம்பர் பிளாஸ்டிக்கில் வருது. பிபிஏங்கிறது பைஸ்பினால் ஏ, அது கேன்சர் உருவாக்கும் குழந்தைங்களுக்கு. வெளிநாட்டில் வந்து அதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங். இங்கே டெல்லியில் பாருங்கள், மீட்டிங்கில் போய் உட்காரன் கொண்டு வந்து டம்ளர் வைக்கிறான், முக்கோணம் இருக்க நம்பரை காணும். அங்கே எல்லா அட்டவையும் நடக்கும், அது வேறு விஷயம். ஃபாரினில் வந்து இந்த மாதிரி டிக்ளேர் பண்ணாமல் விற்கவே முடியாது குழந்தைங்களுக்கு, பட் இங்கே நடக்குது.
இந்த பசங்களுக்கு முக்கியமாக, நீங்கள் அவ்வளோ சாப்பிட மாட்டீங்க, நம்ம பிள்ளைங்கக்கிட்ட ஒரு பழக்கம் வந்து நம்ம வெளியே போனால் கையேந்தி போவன் நமக்கு ஃபேமஸ் தான். தட்டு வந்து இப்போ தெர்மோகால் தட்டில் உணவு வச்சு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க ராஜா. இந்த தெர்மோகால் தட்டில் வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்லாம், பிஸ்கட் வச்சு சாப்பிட்லாம், பிரெட் வச்சு சாப்பிட்லாம், சூடான பொருள் வச்சுன்னு வை அதில் அப்படியே அச்சு விழுது பார். அப்போது சூடான சாப்பாடோ ஒரு ஏதோ பக்கோடாவோ எது வச்சாலும் அது அப்படியே டிசால்வ் ஆகும்போது அந்த ஸ்டீரின் வந்து உன் உணவுக்குள்ளார போகுது, நீ சாப்பிட்றது கேன்சர். தெரிஞ்சுக்கோங்க ராஜா, இதெல்லாம் ப்ளீஸ் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ அப்புறம் இந்த மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ், இந்த ஜென்மங்கள் தான் எதுக்கு எடுத்தாலும் மைக்ரோ பிளாஸ்டிக் வேணும்னு பெண்கள் ப்ளீஸ். அதாவது நாங்கள் இதை வச்சு தேய்க்க மாட்டோம், எங்களுக்கு மைக்ரோ பிளாஸ்டிக் ஷாம்பு வேணும் அப்படிங்கிறீங்க. இன்றைக்கி தண்ணியில் மைக்ரோ பிளாஸ்டிக் வந்துடுது. சென்னை மைக்ரோ சென்னையில் பாரு, ஒரு லிட்டர் தண்ணியில் 6 மைக்ரோ பிளாஸ்டிக், உப்பில் மைக்ரோ பிளாஸ்டிக், மீனில் மைக்ரோ பிளாஸ்டிக், இன்றைக்கி காய் பழத்தில் மைக்ரோ பிளாஸ்டிக். அதோட மோசம் தெரிஞ்சுக்கோங்க கொஞ்சம். அண்மையில் நடந்த மருத்துவ ஆராய்ச்சியில் தாய் சேயை இணைக்கும் நஞ்சுக்கொடியில் நுண் நெகிழி துகள்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது, அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உலகிலேயே பாதுகாப்பான இடம் என்று நினைக்கும் தாயின் கருவறையும் பிளாஸ்டிக் துகள் விட்டு வைக்கவில்லை. தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் ஹவ் வி ஆர் கோயிங் டு டிஸ்போஸ். சில கலாச்சாரங்களை மறந்துடாதீங்க தயவுசெய்து. வீட்டு வாசலில் மஞ்சள் பூசி விட்டோம், கிருமிகள் வரக்கூடாதுன்ட்டு. இன்றைக்கி மஞ்சள் பெயிண்ட் அடிக்கிறோம், எல்லாம் வீட்டுக்குள்ளார வருது. கோலம் போட்டோம், அழகாக கோலம் மாவு எதில் போட்டோம், கோலம் அரிசி மாவில் போட்டோம், காக்கா குருவி வந்து சாப்பிட்டுச்சு. இன்றைக்கி கோலம் மாவுன்னு போட்டு எல்லாம் போச்சு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கன்றாவி ரங்கோலி ஆரம்பிச்சிட்டிங்க நீங்கள் எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ். இதில் வர காம்படிஷன், தோரணம் எதில் கட்டணும், மாயிலில் வர அந்த காம்பவுண்ட்ஸ் வந்து வர அந்த நுண்ணுயிர்களை அப்படியே தெரித்து விட்டுச்சு. இன்றைக்கி அதை பிளாஸ்டிக்கில் கட்ட ஆரம்பிச்சிட்டோம். ஞாபகம் வைங்க இதெல்லாம். ஆனால் இன்றைக்கி ஒரு காலகட்டத்தில் இப்போ கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிட்டான். இது பழைய ஸ்லைடு. அமேசான் என்ன விலைக்கு விற்கிறான் பாரு, மேங்கோ மேங்கோ லீவ்ஸ் 5,590 ரூபா, 25 இலை. இது எனக்கு ரொம்ப பிடிக்கும் ராஜா, கல்யாண்ஜியுடைய ஸ்டேட்மெண்ட். அடிக்கடி பார்க்க முடிகின்றது மண்புழை கூட, மாதக்கணக்காயிற்று, சாரி யானையை பார்க்க முடிகின்றது, மண்புழை பார்க்க முடியவில்லைன்ட்டு. ஸோ மண்புழை திரும்பி கொண்டு வரணும். இன்றைக்கி மழை பெஞ்சதுன்னா தண்ணி உள்ளார போக மாட்டேங்குது. மண்புழுக்கள் வந்ததுன்னா சுரங்கள் உருவாக்கும், தண்ணி உள்ளார ஆட்டோமேட்டிக்காக போகும். நிலத்தடி நீரை இம்ப்ரூவ் பண்ணும், இதுதான் முக்கியம். இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யணுன்னா என்ன வேணும், பொறுமை வேணும் கண்ணா, பொறுமை வேணும். இன்றைக்கி சும்மா நடந்து போனால தட்டி விடுறதுக்கு ஆள் ரெடியாக இருக்கிறோம். ஜாக்கிரதை, ஆமாம் ஜாக்கிரதையாக இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க. உங்கள் டீச்சர்ஸை பற்றி ஒரே ஒரு வார்த்தை சொல்லிடுறேம்மா. உங்களுக்கு வந்து மேத்ஸ் ஸ்கில் இருந்துச்சுன்னா கூட, ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில் இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு நல்ல இன்ஜினியர் ஆகலாம். உங்கள்கிட்ட மேத்ஸ் ஸ்கில்லும் ஓசிடி டைப் இருந்தீங்கன்னா அப்சசிவ் கம்பல்சிவ் டிஸார்டர், நீங்கள் ஒரு நல்ல அக்கௌண்டன்ட் ஆகலாம். உங்கள்கிட்ட ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில்லும் பீப்புள் ஸ்கில் இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு மேனேஜ்மெண்ட் ஆகலாம். உங்கள்கிட்ட ஓசிடியும் ஆர்கியூ பண்ணுற ஸ்கில் இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜர் ஆகலாம். நீங்கள் பீப்புள் ஸ்கில்லும் ஆர்கியூ ஏதோ டாக்கிங் ஸ்கில்லும் ஆர்கியூ ஸ்கில் இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து சேல்ஸ் மேனேஜர் ஆகலாம். இந்த ரெண்டு காம்பினேஷனில் நீங்கள் ஒரு லாயர் ஆகலாம். ஆனால் உங்கள் டீச்சர்ஸ் இருக்கிறாங்க பாருங்கள், இது எல்லா ஸ்கில் இருந்தால் தான் ஒரு டீச்சர் ஆக முடியும். உங்களை பொறுத்து வச்சு இவங்க பார்க்குறாங்க, அதனால் புரிஞ்சுக்கங்க, ஆசிரியர்களை பற்றி புரிஞ்சுக்கங்க. டேய், எனக்கு மேத்ஸும் கெமிஸ்ட்ரி இப்படி தான்டா இருந்தது, மண்டலையே ஏறல. மேத்ஸ் கெமிஸ்ட்ரி ரெண்டுமே எனக்கு புரியல. ரைட், ஃபேர் எனஃப், ஃபேர் எனஃப். இங்கே தான் வந்து எனக்கு கெமிஸ்ட்ரியில் ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சது. இந்த ஏன் சரியாக சொல்லிக் கொடுக்க மாட்டேங்கிறாங்க டீச்சர்ஸ் அப்படின்ட்டு. அப்போ நான் உங்கள் டீச்சர்ஸை பற்றி ஒன்றும் சொல்ல, எனக்கு இருந்த டீச்சரை பற்றி நான் சொல்கிறேன். அப்போ ஏன் சொல்லி, இப்போ பிஹெச் பிஹெச் ரேஞ்ச் என்னடா, கெமிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட்டு யார், 7 to 8 7 to 14, 7 to 20 இல்லது, 0 to 14, ஏன் 0 to 20 இல்லையா, இல்லை ஏன் 0 to 14, ஏன் நான் 20 சொல்லக்கூடாது சொல்லுமா, சொல்லிக் கொடுக்க மாட்டேங்கிறாங்கம்மா, சொல்லிக் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக இது மட்டும், எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ஜுவாலஜி அண்ட் கெமிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்ச நேரத்துக்கு உன் ஃபோனுக்கிட்ட தலையை, டேய் தமிழன் இளநீர் குடம் தூக்கி குடித்தாண்டா,
தமிழன் இளநீரை தூக்கி குடிச்சா இன்னைக்கு ஸ்ட்ரா வந்தது உங்களை மாதிரி புளிங்க ஆரம்பிச்சிட்டாங்க. தலையை குடிக்க குனிஞ்சி குடிக்க ஆரம்பிச்சிங்க. இந்த பிஹெச் என்னன்னா டெஃபினேஷன், நெகட்டிவ் லாகரிதம் ஆஃப், சொல்லு சீக்கிரமா சொல்லிட்டு வா, ஹைட்ரஜன் கான்சன்ட்ரேஷன். சரி, இது எதில் பேஸ் இருக்குன்னா லா ஆஃப் மாஸ் ஆக்ஷன். நோட் பண்ணிக்க, யாராவது எழுதணும்னு எழுதிக்க, இல்லை ஃபோட்டோ எடுக்கணும்னா எடுத்துக்க. இந்த லா ஆஃப் மாஸ் ஆக்ஷனில் என்ன சொல்லுது லா? இட்ஸ் எ ரிவர்சிபிள் ரியாக்ஷன். த ரேஷியோ ஆஃப் த ப்ராடக்ட்ஸ் ஆஃப் த டிசோசியேட்டட் டு த அன்டிசோசியேட்டட் இஸ் அ கான்ஸ்டன்ட். எனக்கு ஒன்றும் புரியல, ஒன்றும் புரியாது, ஆனால் தான் கெமிஸ்ட்ரி படிக்கல, ரைட்? சரி, அதுக்கு அர்த்தம் என்ன? ஏபின்னு ஒரு பொருள் இருக்குது, இது ரிவர்சிபிள் ரியாக்ஷன், ரெண்டாக பிரிஞ்சிருக்கு, ஏ பிளஸ் பி. அப்போது அக்கார்டிங் டு த லா, ஏ இன்டூ பி பை ஏபி இஸ் ஈக்குவல் டு கே. இவ்வளோ தான், இதான் அது சொல்லுது லா. சரி, எனக்கு ஏபி வேண்டாம், நான் நல்ல தண்ணி எடுத்துக்கிறேன், பியூர் வாட்டர், பியூர் வாட்டர். வாட்டர் எடுத்துட்டேன்னா வாட்டர் வில் டிசோசியேட்டட் டு ஹெச் ப்ளஸ் அண்ட் ஓஹெச் மைனஸ். அதே லா நான் அப்ளை பண்ணேன்னா ஹெச் ப்ளஸ் இன்ட்டு ஓஹெச் மைனஸ் பை ஹெச் டூ ஓ இஸ் ஈக்குவல் டு கான்ஸ்டன்ட். புரியுதா கண்ணா இது வரைக்கும்? ரைட், நெக்ஸ்ட் ஸ்டெப் வாடா. அப்போ இது தெரியும் நமக்கு, இப்போ இது தெரியும். இதை பார்க்கண்ணா, ஹெச் ப்ளஸ் இன்ட்டு ஓஹெச் இஸ் ஈக்குவல் டு கான்ஸ்டன்ட். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், நான் இந்த ஹெச் டூ ஓ இஸ் ஆக்சுவலி வாட்டர், ஏன்னா ஹெச் டூ ஓ வந்து இப்படி கொண்டு போகலாம், கொண்டு போயிட்டேன். ஹெச் டூ ஓ மீன்ஸ் வாட்டர், ஸோ இட்ஸ் அ வாட்டர் கான்ஸ்டன்ட். வாட்டர் கான்ஸ்டன்ட் வேல்யூ எவ்வளோ? ஒன் இன்ட்டு மைனஸ் ஃபோர்டீன், அவ்வளோதான் ரஜா. இப்போ நல்லா சிந்திச்சு பாருக்கண்ணா, ஹெச் ப்ளஸ் இன்ட்டு ஓஹெச் மைனஸ் இஸ் ஈக்குவல் டு ஒன் இன்ட்டு டென் டு பவர் மைனஸ் ஃபோர்டீன். நான் நிறைய ஷார்ட்கட் போட்டிருக்கேன், எந்த கெமிஸ்ட்ரி ப்ரொஃபஸரும் மேத்ஸ் ப்ரொஃபஸரும் என்னை கிராஸ் க்வெஸ்சன் பண்ணாதீங்க, நான் வீக் ரெண்டுலேயும். புரிகிற மாதிரி நீ புரிஞ்சிங்க, ஹெச் ப்ளஸும் ஓஹெச் மைனஸ் இஸ் ஈக்குவல் டு ஒன் டென் டு பவர் மைனஸ் ஃபோர்டீன். இப்போ ஒரு கணக்கு ஒன்று கேட்குறம்மா உனக்கு, இஃப் ஏ இன்ட்டு பி இஸ் ஈக்குவல் டு ஃபோர், ஏ இன்ட்டு பி இஸ் ஃபோர், ஏ இஸ் ஈக்குவல் டு பி. அப்போது நான் ஏ இன்ட்டு ஏ இஸ் ஈக்குவல் டு ஃபோர் எழுதலாமா? எழுதலாம் இல்லை, எழுதலாமா இல்லையாடா, எழுதலாம். பி இன்ட்டு பி எழுதலாம். அப்போ ஏ இன்ட்டு ஏ இஸ் ஈக்குவல் டு ஃபோர்னா ஏ இஸ் ஈக்குவல் டு ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஃபோர், ரைட்? அப்போ ஏ இஸ் ஈக்குவல் டு டூ, பி இஸ் ஈக்குவல் டு டூ. அதே மாதிரி இங்கே போடுங்க, ஏன்னா பியூர் வாட்டரில் ஹெச் ப்ளஸ் இஸ் ஈக்குவல் டு ஓஹெச் மைனஸ், ஹெச் ப்ளஸ் இஸ் ஆல்வேஸ் ஈக்குவல் டு ஓஹெச் மைனஸ். அதனால் ஹெச் ப்ளஸ் இன்ட்டு ஹெச் ப்ளஸ் இஸ் ஈக்குவல் டு ஒன் இன்ட்டு டென் டு பவர் ஆஃப் மைனஸ் ஃபோர்டீன். ஹெச் ப்ளஸ் ஸ்கொயர், ஹெச் ப்ளஸ் இஸ் ஈக்குவல் டு ஸ்கொயர் ரூட் ஆஃப். அப்போது ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஒன் இன்ட்டு டென் பவர் மைனஸ் ஃபோர்டீன் இஸ் ஈக்குவல் டு ஒன் இன்ட்டு டென் டு பவர் ஆஃப் மைனஸ் செவன். டெஃபினேஷன் என்ன சொல்லுது? பிஹெச், பிஹெச் இஸ் ஈக்குவல் டு நெகட்டிவ் லாகரிதம் ஆஃப் ஹைட்ரஜன் அண்ட் கான்சன்ட்ரேஷன். அப்போது பிஹெச் இஸ் ஈக்குவல் டு நெகட்டிவ் லாகரிதம் ஆஃப் ஒன் இன்ட்டு டென் டு பவர் ஆஃப் மைனஸ் செவன். அதே மாதிரி பிஓஹெச்னு போட்டாலும் ஒன் இன்ட்டு டென் டு பவர் ஆஃப் மைனஸ் செவன். மைனஸ் லாக் ஆஃப் இன்ட்டு டென் டு பவர் மைனஸ் செவன் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் செவன். அப்போது பியூர் வாட்டருடைய பிஹெச் எவ்வளோ? செவன். அப்போ பிஓஹெச் எவ்வளோ? செவன். செவன் மைனஸ் செவன், செவன் ப்ளஸ் செவன், அதனால தான்டா ஜீரோ டு ஃபோர்டீன். புரிஞ்சுக்கிட்டியா? புரிஞ்சுக்கிட்டுங்கண்ணா, சிம்பிளிஃபை பண்ணு ராஜா, டீச்சிங் சிம்பிளிஃபை பண்ணணும், நீங்கள் புரிஞ்சுக்கணும் கண்ணா. புரிஞ்சிக்கலன்னா கேள்வி கேள்டா கிளாஸில், கேள்வி கேளு, கேள்வி கேளு. இது வந்து நான் சிம்பிளாக ஸ்கூல் குழந்தைங்களை பண்ணேன், அது மேடம் விருப்பப்பட்டாங்க, ஒரே நிமிஷத்தில் பண்ணி காமிச்சிடுறேன். ப்ளூ கலர் கேபேஜ், கேபேஜ் இருக்கா? இல்லை, கேபேஜ் காமிக்கிறது கேட்டு அப்புறம் அப்புறமா காமிச்சு. நான் இதில் போட்டுட்டுமா? தண்ணி போட, தண்ணி போட. இந்த ப்ளூ கலர் கேபேஜ் எடுத்து தண்ணியில் ஊற வச்சோம். இது பண்ணது உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் தான் பண்ணாங்க, அதை தேங்க்ஸ் பா இந்த பிள்ளை பண்ணார். தெரியுதா கலர்? தெரியுதா? ப்ளூ, ப்ளூ கலர் கேபேஜை தண்ணியில் ஊற வச்சு எடுத்துருக்கிறேன், வேறு ஒன்றும் கிடையாது ராஜா.
இது மூணு பீக்கரில் போட்டு பார்க்க போகிறேன். ஒன்றில் வந்து தண்ணி எடுத்துக்கிறேன், ட்ரிங்கிங் வாட்டர். அது கலக்கக்கூடாதுன்னு நம்ம சேர்த்து வச்சுருந்தேன். ஐயோ ஐயோ, விட்டுருங்க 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 விட்டுருங்க. அதுக்காக தான் உங்கள்கிட்ட முதல்ல சேர்த்து வச்சோன்னே. இதில் வந்து இதை சேர்க்குறேன்ப்பா, இதுதான் பிஹெச் இண்டிகேட்டர். இந்த பிஹெச் இண்டிகேட்டர் இதில் சேர்க்குறேன். நோ சேஞ்ச் இன் கலர், ப்ளூவே இருக்குது. இப்போ நான் ஆசிட் எடுத்துக்கிறேன் முதல்ல, ஏன்னா அதில் கொஞ்சம் செட்டில் ஆகட்டும். பரவாயில்ல, இதை ஓப்பன் பண்ணுங்க. இது வினேகர், வினேகர் அஸ்டிக் ஆசிட், டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது. இதில் இந்த பிஹெச் இண்டிகேட்டர், கேபேஜ். ரெட் கலராக மாறி. இது வந்து சுண்ணாம்பு தண்ணி, நம்ம கிளிஜல் சுண்ணாம்பு, இதுக்கு வெத்தலை சுண்ணாம்பு, அதோடைய தண்ணி. அது போட்டேன்ப்பா. இது வந்து ஆல்கலி, இதில் இதை சேர்க்குறேன். பேஸ் நீங்கள் எங்கேயோ போய் கெமிஸ்ட்ரி லேப்லாம் தேட வேண்டிய அவசியம் கிடையாது. பேஸில் க்ரீன் ஆகிடும், ஆசிடில் ரெட் ஆகிடும், நியூட்ரலில் ப்ளூவாக இருக்கும். நீங்கள் பண்ணுற அத்தனை இதுவும் வந்து நீங்கள் வீட்டிலே பண்ணலாம் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ். இந்த மாதிரி 100 எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருக்கணும். அம்மா, வீட்டில் யாருக்கு பிஹெச் நல்லா தெரியும்? உங்கள் வீட்டில் பிஹெச் யாருக்கு நல்லா தெரியும்? சோஷியல் பயாலஜிஸ்ட்னு கூப்பிட்டிய, நீ சொல்லு. நான் சாயில் பயாலஜிஸ்ட்ப்பா, இவங்க என்ன சோஷியல் பயாலஜிஸ்ட் சொன்னாங்க. அப்போ நீ சொல்லு, வீட்டில் பிஹெச் யாருக்கு நல்லா தெரியும்? தெரியாதா? இந்த பெரியவங்க வீட்டுக்கு ஒரு புது பொண்ணு வரும்போது தட்டில் கொண்டு வந்து ஏதோ பண்ணுவாங்களே, அது என்ன கலரு? ரெட் கலர். எப்படி வந்துச்சு? சுண்ணாம்பும் மஞ்சளும் சேர்த்தாங்க. சுண்ணாம்பும் மஞ்சளும் சேர்த்தாங்க. அப்போது சுண்ணாம்பு பேஸ்னா மஞ்சள் இஸ் எ பிஹெச் இண்டிகேட்டர். தட்ஸ் ஆல், தட்ஸ் ஆல். ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் சயின்ஸ் பிஃபோர் யூ கோ ஃபர்தர். அந்த லைட் ஆஃப் பண்ணிடுறா தம்பி. இந்த காலகட்டத்தில் இது மூணு தான் படிக்கணுங்கிறான். ஒன்று, நீ இன்ஜினியர் ஆகணும், இல்லைனா டாக்டர் ஆகணும், இல்லைனா கம்ப்யூட்டர் படிக்கணும். இது மூணும் நீ படிக்கலன்னு வை, நீ ஒரு உதவாக்கற. என்னம்மா, கரெக்ட் தானே? அப்படின்னா நீ இப்போ ஒரு உதவாக்கறக்கிட்ட தான் இந்த லெக்சர் கேட்டுனுக்குற. எந்த சப்ஜெக்டும் உதவாக்கற கிடையாது இருக்கண்ணா. இட் இஸ் நாட் வாட் யூ ஸ்டடி தட் இஸ் இம்பார்ட்டண்ட், இட் இஸ் ஹவ் யூ ஸ்டடி தட் இஸ் இம்பார்ட்டண்ட். ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் தட். எனக்கு என்ன கிடைச்சது, நான் என்ன செஞ்சேன் ஆராய்ச்சி அப்படின்னு நீ கேட்டேன்னா, உங்கள் வாத்தியாருங்க உட்காந்துருக்காங்க பாரு முன்னால், உங்கள் வீட்டில் உங்கள் அப்பா அம்மா இருக்கிறாங்க பாருங்கள், அவங்க இந்த புக்கை படித்தாங்க 10ஆம் வகுப்பில், இந்த புக்கை படித்தாங்க 10ஆம் வகுப்பில் படித்தாங்க. அந்த புக்கில் அவங்க படித்தாங்க, வெர்மிட்டக் என்னும் வார்த்தையை உருவாக்கி வருமனை ஒரு சுல்தான் ஸ்மெல் படித்தேன்னு அவன் தான் வந்திருக்கிறான் இன்றைக்கி உங்கள்கிட்ட பேசுறதுக்கு. கம்ப்ளீட் ஆராய்ச்சி உலகத்துக்கு ஆரம்பித்து வெர்மிட்டக் என்னும் வார்த்தையை கொடுத்து அது கொண்டு போய் அதுக்கு இன்றைக்கி ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது வந்திருந்தீங்கன்னா சயின்ஸ் படிச்சுட்டு 12ஆம் வகுப்பு உங்கள் புக்கில் நீங்கள் படிச்சிருப்பீங்க, அதில் என்னை பற்றியே நீங்கள் படிச்சிருப்பீங்க. இது தாண்டா ரிவார்டு. அவார்டெல்லாம் பெருசு கிடையாது, அவார்டெல்லாம் வாழ்க்கையில் பெருசு கிடையாது. புரியுதா? அவனே தான், அவனே தான். இதான் முதல் ஆர்கானிக் ஃபார்மிங் மீட்டிங், 83-84. அது பெர்னார்டு, இது நான், நம்ம ஆழ்வார் ஆரம்பித்த போது 83-84. அதுக்கப்புறம் போக போக சயின்ஸ் இன்னும் சிம்பிளிஃபை பண்ணணும் அப்படின்ட்டு என்னுடைய ஆசை. ஆனால் அவர் வந்து டிஎஸ்டியில் இருந்தார் பாண்டே, அவர் வந்து இல்லை இல்லை, சிம்பிள் டாஸ்கெல்லாம் பத்தாது, கிரேட் கான்செப்டாக இருக்கணும் அப்படின்னாரு. அதில் ஒரு 100 சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட் ஆரம்பித்தோம். குழந்தைங்க வீட்லேயே செய்யலாம். இது நல்லபடியாக நடந்தது. அதுக்கு காரணம் இவரும் ஒருத்தர், இவரும் ஒருத்தர் ஆரம்பித்து கொண்டு போய் சேர்த்தோம். ஒரு கடைசி கேள்விக்கு நான் உங்களுக்கெல்லாம் ஒரு கடைசி கேள்வி ராஜா. மழை பெய்யுது, இந்த தண்ணி மண்ணுக்கு மேலே விழுது,
இந்த தண்ணி யாருக்கு சொந்தம்? மண்ணுக்கு சொந்தம். நீ உன் வீட்டிலேருந்து ஒரு பானையை கொண்டு போய் வச்சு அந்த பானையில் தண்ணி பிடிக்கிற, இப்போ அந்த பானையில் வந்த தண்ணி யாருக்கு சொந்தம்? உனக்கு சொந்தம். ஆனால் அந்த பானை கொடுத்தது நான், உன்கிட்ட வேறு பானை கிடையாது. இப்போ அந்த தண்ணி யாருக்கு சொந்தம்? எனக்கு சொந்தம். ஆனால் நான் கொடுத்தது பானை மட்டும்தான். தண்ணி பிடிச்சது யார்? உனக்கு ஒரு அதிகாரமும் கிடையாது. இதான் ராஜா, கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கிங்க. நம்ம ஊர் விவசாயி, அவருடைய நிலம், அவருடைய உழைப்பு. கார்பரேட் ஃபார்மிங்கிற பேரில் கம்பெனிக்காரங்க கொண்டு வந்து காசு கொடுத்து வளைச்சா அவனுக்கு பிடிச்சா அவன் வாங்குவான், இல்லை நம்ம வாங்க மாட்டோம். பிரச்சனைகள் நிறைய வர வேண்டியிருக்கு, நிறைய ஆக போகுது. இன்னும் வர வர நீங்கள் எல்லாம் நல்லா படித்து எப்போதுமே, இப்போ பாருங்கள், நான் பேசும்போது உங்களுக்கு சயின்டிஃபிக் எவிடன்ஸோடு பேசுகிறேன். வெறும் பேஷன் பத்தாது. நிறைய பேர் இருக்கிறாங்க அது பேசுகிறதுக்காக. அவங்க தலைவர்னு சொல்லிக்குவாங்க. நமக்கு தலைவர் வேண்டாம், நமக்கு அறிவாளர் வேணும். ஸோ ப்ளீஸ் ஒர்க் ஹார்ட், ப்ளீஸ் ஒர்க் ஹார்ட். ஏன்னா இன்றைக்கி லேண்டு எதுக்கு யூஸ் பண்ணுமோ விவசாயி, அது வந்து கம்பெனிக்கு போக ஆரம்பிச்சிருது. லேண்ட் யூஸ் பாலிசி நான் தான் எழுதிட்டுருக்கிறப்போ, இப்போ தான் எழுதி சப்மிட் பண்ணிட்டு வந்திருக்கிறேன். கவர்மெண்ட் இது வெட்டிங் நடந்துட்டுருக்கு, கரெக்ஷன் நடந்துட்டுருக்கு. இந்த ஃபார்மர்ஸுக்கு போக வேண்டிய லேண்டு, அதில் அவங்க உணவு உற்பத்தி பண்ணுறதுக்கு பதிலாக அது வந்து நான் ஃபுட் க்ராப்ஸுக்கு யூஸ் பண்ண சொல்கிறாங்க கார்பரேட்ஸு. அந்த உணவு வீட்டுக்கு போகாமல் விவசாயி விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்களால உணவு முடியல, வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். மாறணும் கண்ணா, இது ஒரு கனவு. இந்த கனவு வந்து நான் நேற்று யுனைடெட் நேஷன்ஸுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுத்தாங்க பேசுறதுக்கு. அந்த யூஎன் பிளாட்ஃபார்மில் இந்த கனவு வச்சேன். பட் நீங்கள் மனசில் வைங்க, நாலு வீடுகள் க்ளோவர் பேட்டர்னில் கட்டி, இந்த நாலு வீட்டுடைய கழிவறையிலேருந்து பயோகேஸ் பிளான்ட்டு போட்டு, அந்த பயோகேஸ் கம்யூனிட்டி கிச்சன், அங்கே தான் சமையல் அறை, அங்கேருந்து வர ஸ்லரியில் கிச்சன் கார்டன், வேஸ்ட் வாட்டர் ரீசைக்கிளாகி மேலே போகுது. மேலேன்னா சைடில் போகுது, ஒரு சைடில் கழிவு பொருட்கள் கீழே போய் எருவாக மாறுது. இந்த எருவும் ரூட் அந்த ஜோன், அதாவது வாட்டர் வேஸ்ட் வாட்டரும் கிச்சன் கார்டனுக்கு போகுது. கிச்சனில் உற்பத்தியாகிற வேஸ்ட்டு கம்போஸ்ட்டுக்கு போகுது. அங்கே இருக்கிற வேஸ்ட் வாட்டர் திரும்ப ட்ரீட்மெண்ட்டுக்கு போகுது. உடனே ஒருத்தர் வாலண்டியர் பண்ணியிருக்கிறாரு, பண்ண போகிறேன் அப்படின்ட்டு, பார்க்கலாம். ஸோ தம்பி, நீங்கள் வாழ்க்கையில் இது வரைக்கும் படிச்சுட்டு இருந்தீங்க. ஒரு கார் ஓட்டிகிட்டு போகும்போது முன்னால் பெரிய கண்ணாடி இருக்கும் கண்ணா, மேலே ஒரு சின்ன கண்ணாடி இருக்கும். அந்த சின்ன கண்ணாடி பின்னால் யார் வரான்னு பார்க்குறது தான். அந்த பின்னால் பார்க்குற கண்ணாடியே பார்த்துட்டு நான் வண்டி ஓட்டினா என்ன ஆகும்? ஆக்சிடெண்ட் ஆகும்டா. வாழ்க்கையில் நீ எதை தப்பு பண்ணாலும் பரவாயில்ல, அது அதோட மறந்துடு. இன்னிலேருந்து முன்னால் இருக்கிற பெரிய கண்ணாடியை பார்த்து வாழ்க்கையில் முன்னேறு, முன்னேறு நல்லா. இந்த எவ்ரி சைல்டு தட் இஸ் பார்ன் கம்ஸ் வித் எ பாசிட்டிவ் மெசேஜ். நல்லா பண்ணுங்கள். நான் இந்த ஒரு ஹெல்த்தி என்வாயன்மெண்ட் விட்டுட்டு போகிறவங்கக்கிட்ட, எல்லாமே பூமிக்காக தான், இதான் எங்களுடைய கண்ணோட்டம். பட் ஹூ கேர்ஸ்? எனிவே, இதுக்கெல்லாம் பயிற்சி தேவையில்ல கண்ணா, இதுக்கெல்லாம் பயிற்சியே தேவையில்ல. இதுக்கு தேவை முயற்சி பண்ணு, முயற்சி பண்ணு, கண்டிப்பாக முயற்சி பண்ணு. இதான் என்னுடைய தமிழ் புக் மண் மக்கள் பசூல். பட் முந்தானத்து போன வாரம் இன்னொரு புது புக்கு குழந்தைங்களுக்கு ரிலீஸ் பண்ணேன். கன்க்ளூட் பண்ணுறதுக்கு, மண் நம்மக்கிட்ட பேசுது கண்ணா, மண் நம்மக்கிட்ட பேசுது. என் மீது கருணை காட்டாதே, அதுவே நீ செய்யும் சிறந்த கருணை. அப்படியே கருணை காட்ட வேண்டுமென்றால் என்னை வாழ விடுன்னு மண். ஸோ அந்த மாதிரி மண்ணை வாழ விடுவோம். அண்ட் வி மஸ்ட் இம்ப்ரூவ், அண்ட் இம்ப்ரூவ்மெண்ட் ஸ்டார்ட்ஸ் வித் ஐ. ஐ அதுக்கு என்ன தேவை முக்கியமாக? எந்த வார்த்தை, எந்த வார்த்தை? கடைசி லெட்டர் டி இல்லாமல் வச்சுறீங்க. மேனேஜ், மனிதர்களை மேனேஜ் செய்ய வேண்டும். என்ன இப்போ ப்ரொனவுன்ஸ் பண்ணுங்க, மேனேஜ் மீ. ஸோ ப்ளீஸ் லேர்ன் டு மேனேஜ் யுவர் செல்ஸ், தென் யூ கேன் மேனேஜ் அதர்ஸ். தட் இஸ் மேனேஜ்மெண்ட். எனக்கு தெரியாது சார், எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லாதீங்க. சும்மா போகிற கரடி கூட கார் வந்தால் ஆக்சிடெண்ட் ஆகும் அப்படின்ட்டு அதை எடுத்து வச்சுட்டு போகுது. நமக்கு மனிதர்கள் ஒரு பொறுப்பு இருக்கா இல்லையா? இருக்கு, பொறுப்பை உணருங்க. ஆல் தி பெஸ்ட் சில்ட்ரன், குட் லக் டு யூ ஆல். தேங்க்ஸ் வெரி மச் ஃபார் த ஆப்பர்ச்சுனிட்டி, அண்ட் தேங்க்யூ வெரி மச் ப்ளீஸ். தேங்க்யூ, தேங்க்யூ. ஜஸ்ட் டு கிவ் எ வெரி பிக் அப்ளாஸ் டு ஹிம். ஒன்ஸ் மோர், ஒன்ஸ் மோர். ஜஸ்ட் நான் ஃபர்ஸ்ட் லெக்சர் நான் கேட்டப்ப இந்த மாதிரி ஒரு கூஸ் பம்ப்ஸ் வரும். இப்போ கூட கொஞ்சம் டைவர்ஷன் அது இதுன்னு இருந்திருக்கோம். ஆன்லைன் வெபினாரில் ரொம்ப அமைதியாக நான் பார்க்குறப்ப ஐ ஃபீல் தட் கூஸ் பம்ப்ஸ். கூஸ் பம்ப்ஸ்னால் தெரியும் இல்லையா, புல்லரிக்கிறது.
சாரோட ஐடியாஸ் இது எல்லாமே அவரோட ஓன் ஐடியாஸ் இப்போ நான் ஒரு ப்ரெசன்டேஷன் கொடுக்க போனால் நெட்லேருந்து அங்கேருந்து பிச்சு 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 போட்டு தான் எனக்கு தர முடியும் பட் சாரோட ஐடியாஸ் எல்லாமே அவருடைய ஹார்ட் ஒர்க் ஃபார் த பாஸ்ட் 45 years to 50 years அவரோட கொடுத்த ஒவ்வொன்றுமே அவரோட ஐடியா யாரோட ஐடியாவும் கிடையாது சாரோட ஆசை என்ன அப்படின்னா அதனால தான் ஸ்கூல் சில்ட்ரன் காலேஜ் சில்ட்ரன் அவங்கள பார்த்துட்டு ரிசர்ச்சை வந்து ரொம்ப ப்ரொமோட் பண்ணணும் இப்போ உங்கள் ஏஜ் குரூப்பில் எனக்கு எப்படின்னு தெரில நாங்கள் ஃபீல் பண்ணுறது வேறு நீங்கள் ஃபீல் பண்ணுறதா இருக்கும் ஏன்னா லைஃப்பை நிறையா க்ராஸ் பண்ணிட்டு வந்திருக்கோம் நிறையா அடிபட்டிருக்கோம் நிறையா மிஸ் பண்ணியிருக்கோம் நீங்கள் அப்படி எந்த டைம் எந்த இதையுமே மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னோடய ஆசை அன்னைக்கு நான் நினச்சேன் சார் இங்கே ஆடிட்டோரியம் உட்காரணும் ஸோ நான் எனக்கு கொண்டு வந்துட்டேன் ஐ ஃபீல் ப்ரவுட் ஓகே ஸோ ஜஸ்ட் கிவ் அப்ளாஸ் டு ஹிம் சாரை பற்றி சொல்லணும்னா இன்றைக்கி நாள் ஃபுல்லாக சொல்லிக்கிட்டே இருக்கலாம் அவரோட ஒரு ட்ராவல் 2 months தான் நான் கம்யூனிகேஷனில் இருக்கேன் சார் அப்பப்போ எல்லாமே போஸ்ட் பண்ணுவாங்க சார் மீட் பண்ணாத ஹீரோ கிடையாது மீட் பண்ணாத கண்ட்ரீஸ் கிடையாது ஆல் ஓவர் வேர்ல்டு எல்லாம் போயிட்டு இந்த மாதிரி நிறையா சாலிட் அண்ட் லிக்விட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் சாயில் எல்லாமே வந்து ஐடியாஸ் கொடுத்துட்ருக்காங்க சைனாவிலேருந்து கூட அங்கேயே சிட்டிசன்ஷிப் தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுமே சார் வந்து எந்த ஃபாரின் கண்ட்ரீஸ்லேருந்து கால் வந்துமே இந்தியா விட்டு நான் போக மாட்டேன் முக்கியமாக தமிழ்நாட்டை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருந்து நான் எல்லாத்துக்கும் சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னு இருக்காங்க ஸோ ஜஸ்ட் வி ஹாவ் டு ஏன்னா அவங்க 2 months வந்து திருப்பி திருப்பி என்ன சொன்னாங்கன்னா நீங்கள் வரணும் அப்படின்னாங்க பிரின்ஸிபால் வந்து இல்லை ஒரு பெரிய ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடணும் அவரை ஒரு கான்வகேஷன் அந்த மாதிரி கூப்பிட்டா நல்லாயிருக்கும்னாங்க நான் பேசிக்கலி ஜுவாலஜி பேசிக்கலி விலங்கியல் பேசிக்கலி டீச்சர் என்னுடைய ஃபஸ்ட் லைட்லேயே நீங்கள் பார்க்கலாம் சாயில் பயாலஜி டீச்சர் தான் போடுவேன்னா நான் ப்ரொஃபஸருக்குன்னு சொல்ல மாட்டேன் யாருமே பெரிய அறிவாளி ஆக முடியாது பிகாஸ் வி லேர்ன் எவ்ரிடே ரைட் வி ஆல்வேஸ் ஆர் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லும்போது உங்கள் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வரேன் இந்த 2 months விட்டுருமா எனக்கு நான் வந்து இந்த 3 policy documents நான் ரெஸ்பான்சிபிள் அக்ரிகல்ச்சருக்கு பண்ணி கொடுத்தா அதான் உங்களுக்கு பட்ஜெட்டில் வந்தது லேண்ட் யூஸ் இருக்குது வாட்டர் யூஸ் இருக்குது அப்புறம் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் 3 documents ரெடி பண்ணிருக்கிறமான்னு சொன்னேன் சார் ப்ளீஸ் சார் அப்படின்னாங்க நான் ஜூன் ஜூலையில் வரமா அப்படின்னேன் ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் போயிடுவாங்க சார் அவங்க படிக்க போகிறதுக்கு மிந்தி இது தெரிஞ்சால் நல்லாயிருக்கும் தயவு செய்து ஒரு நாள் வாங்கன்னாங்க நாளைக்கு எனக்கு ஒரு கான்வகேஷன் ஃபங்க்ஷன் இருக்குது இவங்க சொன்னதால் வந்துட்டு இப்போ 4 o'clock நான் கிளம்பிடுவேன் என்னை மன்னிச்சிருங்க துரைப்பாண்டி இருக்கிறாரு துரைப்பாண்டிய விடாதீங்க என்ன துரை துரைன்னு கூப்பிடுமா அவரை வா துரை நம்ம பாண்டிச்சேரியில் ஃப்ரெஞ்சு வா அக்காரன் அப்படி தான் பேசுவோம் துரை வா அப்படி தான் கூப்பிடுவாங்க ரைட் துரை வந்துட்டார் நான் அதுக்காக கூப்பிடல வாங்க அதாவது ஒரு எக்ஸாம்பிள் ஏன்னா இங்கேருந்து வந்து வெளியூருக்கு போய் வெளிநாட்டுக்கு போய் அங்கே இருக்கிற வேறு மொழியில் ஒர்க் பண்ணி அந்த இடத்துக்கு கொண்டு போய் வர்றாருன்னா அவருக்கு அந்த சாமர்த்தியம் இருக்குது அதனால் பண்ணியிருக்கிறாரு அந்த சாமர்த்தியம் இங்கேருந்து போனதால் உங்களுக்கு எல்லாருக்கும் கிடைக்கணுன்னா எல்லாரும் ஆராய்ச்சி பண்ண முடியாது பட் உங்களில் யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா ஒரு சின்ன குரூப் மாதிரி ஃபார்ம் ஆகிட்டு இன்றைக்கோ நாளைக்கோ அவர் இருந்தாருன்னா ப்ளீஸ் மீட் ஹிம் அகெயின் இன்ட்ராக்ட் வித் ஹிம் பிளான் வாட் யூ வுட் லைக் டு ஸ்டடி ஃபார் யுவர் போஸ்ட் கிராஜுவேஷன்ஸ் ஆர் வாட் யூ வுட் லைக் டு டூ ஃபார் ஹையர் எஜுகேஷன் வாட் குட் பி த அப்ளிகபிள் வேல்யூ ஃபார் ஹையர் எஜுகேஷன் How you can contribute to social relevance. இதெல்லாம் நீங்கள் தான் டிசைட் பண்ணோம் கண்ணா நான் எப்போதுமே ஒரு வேடிக்கையாக சொல்வேன் ராஜா போட்டரை பார்த்துருக்கிறியா ஆ பார்த்துருக்கேன் சார் எங்கே பார்த்துருக்கேன் ரயில்வே ஸ்டேஷன் பஸ் சமத்துக்குவார் வெயிட்டு தூக்குவார் போட்டர் வெயிட்டை தூக்குவார் ஆமாம் அந்த வெயிட் லிஃப்டர் என்ன தூக்குவார் அவர் வெயிட்டு தான் தூக்குவார் போட்டரும் வெயிட்டு தான் தூக்குவார் வெயிட் லிஃப்டரும் வெயிட்டு தான் தூக்குவார் ஆனால் வெயிட் அதிகமாகாக போட்டருக்கு பாரம் வெயிட் லிஃப்டருக்கு கௌரவம் வாழ்க்கையில் உனக்கு வர பிரச்சனைகள் தான் அந்த வெயிட்டு நீ வாழ்க்கையில் போட்டர் ஆக்க விரும்புகிறியா வெயிட் லிஃப்டர் ஆக்க விரும்புகிறியா உன் கையில் இருக்குது டீச்சர்ஸ் கையில் கிடையாது பேரண்ட்ஸ் கையில் கிடையாது ஸோ ப்ளீஸ் ஸ்டார்ட் திங்கிங் அண்ட் ப்ளீஸ் ஸ்டார்ட் ஒர்க்கிங் ஹார்ட் டுவர்ட்ஸ் இட் ஓகே குட் லக் இவங்களுக்கு கை தட்டுங்கம்மா எனக்கு வேண்டாம் சார் ஸ்டார்டிங்லேருந்து துரைப்பாண்டி சார் சீனியர் ரிசோர்ஸ் பர்சன் இப்போ தான் அவங்க வந்து ஜஸ்ட் ப்ளூமிங் பர்சனாக சயின்டிஸ்டாக இருக்காங்க அப்படின்ட்டு கூட நான் யோசித்தேன் சார் சொன்னாங்க இல்லை இல்லை கண்டிப்பாக கூப்பிடுங்க மார்னிங் செஷனை கூட துரைப்பாண்டிகிட்ட கொடுத்துருங்க ஆஃப்டர்நூன் நான் வந்து இது பண்ணுறேன்னு சொன்னாங்க ஃபோட்டோஸ் இன்விடேஷன் எல்லாத்துலேயுமே ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தது துரைப்பாண்டிக்கு சார் தான் ஸோ இட்டு இந்த ரிவார்டு வந்து சாருக்கு தான் போகும் தேங்க்யூ டியர் டியர் ஸ்டூடெண்ட்ஸ் Thank you.
Good afternoon, everybody. Is it visible? Last, is it visible? First of all, I would like to thank the management and the Department of Zoology and Chemistry for giving the wonderful opportunity to present my research findings and my journey of research towards the recent trends in sustainable health, human health care. நானும் காலையில் சார் பேசுன மாதிரி பைலிங்குவலாகவே பேசுகிறேன், இங்கிலீஷ் அண்ட் தமிழில் கலந்து பேசுகிறேன். நானும் மார்னிங் சார் உங்களுக்கு நிறையா சொல்லியிருப்பாங்க எப்படி நம்ம சஸ்டைனபிலிட்டி என்வரன்மெண்ட்டையும் எக்காலஜி எடுத்துகிட்டு போகிறத பற்றி பேசியிருப்பாங்க. இப்போ வந்து நான் வந்து ஹெல்த் கேரில் நம்ம எப்படி அந்தந்த ப்ராக்டிஸ்லாம் ஃபாலோ பண்ணலாம்னு நான் உங்களுக்கு டிஸ்கிரைப் பண்ண போகிறேன். ஃபர்ஸ்ட் வாட் இஸ் ஹெல்த் கேர்? வி ஒன்லி நோ அபவுட் தி ஒன்லி மெடிசின், ஹாஸ்பிட்டல், டாக்டர், டாக்டர் ஃபீஸ் ஒன்லி. வாட் இஸ் ஹெல்த் கேர்? ஹெல்த் கேர் இட்ஸ் நத்திங் பட் இட் இஸ் எ ஆக்டிவிட்டீஸ் விச் மெயின் பர்பஸ் இஸ் டு ப்ரொமோட் அண்ட் மெயின்டைன் தி ஹெல்த் கேர் வித் தி பீயிங் ஆஃப் விதவுட் ஆல்டரிங் தி சொசைட்டிகல் ஸ்டேட்டஸ் அண்ட் மென்டல் அண்ட் ஃபினான்சியல் கன்சர்ன்ஸ். ஸோ திஸ் இஸ் அ ஜென்ரல் டெஃபினிஷன் ஆஃப் ஹெல்த் கேர். வாட் இஸ் த சஸ்டைனபிள் ஹெல்த் கேர்? சஸ்டைனபிள் மீன்ஸ் இட் இஸ் த மெஷர் ஆஃப் லாங் டேர்ம் வயபிலிட்டி. தட் மீன்ஸ் நம்ம வந்து நிறைய குறைஞ்ச ரிசோர்ஸ் வச்சு நிறையா தூரத்துக்கு எப்படி எடுத்துகிட்டு போகிறோம், அதுதான் சஸ்டைனபிலிட்டி. அதை எப்படி நம்ம அச்சீவ் பண்ண போகிறோம்? சஸ்டைனபிலிட்டி ஹெல்த் கேர் இஸ் அபவுட் என்ஷூரிங் வி ப்ரொவைட் குட் குவாலிட்டி ஹெல்த் கேர் டுடே விதவுட் காம்ப்ரமைசிங் தி எபிலிட்டி ஆஃப் ஃபியூச்சர் ஜென்ரேஷன். லைக் நம்ம இப்போலாம் அனுபவப்பட்டுக்கிட்டு இருப்போம். இப்போ நம்ம நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போம் இந்த கொரோனா வந்ததுக்கப்புறம் நமக்கு எவ்வளோ தூரம் ஹெல்த் கேர் நமக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம வந்து எப்படி கொடுக்கணும்னா வித்தவுட் காம்ப்ரமைசிங் தி எபிலிட்டி ஆஃப் ஃபியூச்சர் ஜென்ரேஷன். இப்போ நம்ம பார்த்துருப்போம் நம்மளுடைய ஃபியூச்சர் ஜென்ரேஷனோட எஜுகேஷன்லேருந்து அவங்களோட எல்லாமே அஃபெக்ட் ஆகிருக்கு இந்த லாஸ்ட் டூ இயர்ஸாக. எதுனால நம்மளும் வந்து அவேர்னஸ் இல்லை ஹவு டு ப்ரொமோட் தி சஸ்டைனபிலிட்டி ஹெல்த் கேர். இப்போ வர மாடர்ன் டெக்னாலஜிக்கல் இன்னோவேஷன்ஸ் இருக்குல்ல, இப்போ மொபைலே எடுத்துக்கோங்க, அதில் எல்லாமே வந்து நமக்கு சேஞ்சாக நம்மளுடைய ஹியூமனோட ஹெல்த் கேர் வந்து டிப்ரூவ் ஆகிட்டே இருக்கும். ஸோ in order to achieve the sustainability in health care, we need to concentrate these three important points. One is financial constraint, the second is climate change, third one is lifestyle changes. Then how to achieve this? Morning the doctor sir presented very well in environmental and societal impact, and another one is economic. If we are going for any hospital, anything, any small fever or something, we need at least 500 rupees in our hand. So we need to reduce the economic, because like cost of services, cost of resources, and services models. So we need to enrich and ensure these three things, environmental, social, and economic. That's why we can sustainable in our healthcare systems. The slides are not visible properly. I will tell you what is this, how to achieve this sustainability in healthcare. There are five ways we need to promote the sustainable healthcare. One is a long term strategic plan. Long term strategic plan means we need to give lot of research and development in the healthcare system, and we need to implement the system in the public by making the awareness to the peoples. Second one is the disease prevention and disease monitoring. We need to continuously monitoring the healthcare human populations and human population that disease transmission something, and the quality of the healthcare system, how we have to deliver the healthcare providers, like what are the treatments we are giving, what are that should be reached globally. That's what people are saying, that we need to think globally, act locally. That means we need to think globally, how the foreigners, how the overseas countries are making the healthcare challenges. There is a one policy now we are following for COVID, that is cross-country
பாலிசி மேக்கிங். தட் மீன்ஸ் யூ நீட் டு கம்பேர் தி அதர் கண்ட்ரி, அதர் கண்ட்ரி ஹவு தேர் டூயிங் தி ஹெல்த் கேர் சிஸ்டம் இன் தேர் கண்ட்ரி. த சேம் திங் வி நீட் டு ஃபாலோ இன் அவர் கண்ட்ரி. தட்ஸ் கால்ட் கிராஸ் கண்ட்ரி கம்பேரிசன். தோஸ் சிஸ்டம் வி நீட் டு மேக் என்ஷூர் டு அச்சீவ் தி சஸ்டைனபிள் ஹெல்த் கேர் சிஸ்டம். தேர்ட் ஒன் இஸ் த இன்ஸ்டிடியூஷனல் அண்ட் அக்கௌண்டபிலிட்டி. இட் இஸ் we are saying that government is only responsible for all these system, not only government, all the institution, nothing but institution, and the people itself make to convert like a institution, and we need to do like a institutional level. Like now we are doing the vaccination program, no, like a makkal iyakam, that's called institutional way. So we need to do like this. It is not avanukku vandichu namakku varala, that is not a sustainable health care. That means we need to ensure the health care all the individuals who are living in with our society. The third one is the environmental concern, that those system morning star is very well explained, so I skip this one. So the first one is the long term strategic perspective. What are the long term strategic perspective? Is one is the science and research. We are all very well know about this science. Science is the composed of aggregated facts that which one can create the aggregated general laws and conclusions. Research is to see what other everybody else has seen, and to do think what nobody else has thought. That research is nothing but a collection of information about a particular subject. So we need to do continuous examination, investigation, experimentation particular in the particular subject, and we need to make the drawing the laws or application of such new to the theories or laws. These are the general things how to achieve the research in the healthcare system. Now I'm going to talk about my research to the sustainable healthcare system. So first I would like to start from my basic research. Actually I am from the wound healing background. I am doing research on wound and wound healing, preparation of wound healing materials. I am doing this research for past 7 years. Basically the wound is a disruption of cellular and anatomical architecture of the tissue, any tissue, like if it is in the skin, it is a cutaneous wound. If it is in my cardiac heart, it is called myocardial infarction, something. So this wound wound is a curable one. If it is if the wound healing process is takes place in 4 phases. One is inflammation, hemostasis, inflammation, proliferation, and remodeling. These 4 architectural trajectory is happening when the wound is formed. If it is not following the same pattern, it leads to the difficulty in the healing trajectory. Based on this wound healing process, we classified it is into acute wound and chronic wound. Acute wound is a injury that occurs suddenly and heals faster. That means like a small cut in the skin. Whereas in the chronic wound, it is a non-healing wound that fails to repair through timely sequences. That means like patients have diabetes, they have the foot ulcers, that is called diabetic foot ulcers. These wounds are not healing that much that much fast. So we need a special care to bring the chronic wound healing. Not only in the skin, there is another kind of wound, is a cardiac wound, that is called myocardial infarction. That means necrosis of heart tissues. We know that heart tissue is the independent electrical system. If it is any muscle is being necrosis or going apoptosis, it leads to the cardiovascular diseases. Beyond this cardiovascular diseases, the coronary arteries are blocked by a blood clot. That also formed a atherosclerotic plaque in the vessels. That makes the cardiac wound. So then another kind of wound is the periodontal wound. We used to call it periodontitis. This is an inflammatory multifactorial disease, causes destruction of tooth supporting structures. I already told about the wound healing. This is the 3 major steps. One is the inflammation, proliferation, remodeling. Usually the inflammation has to take place in 0 to 3 days, followed by the proliferation stage, it has to take place 3 to 12 days. And the remodeling stage, that means it should follow the normal skin. It will take to 3 days to 6 months based on the severity of the wound. If anything, any wrong in this process lead to a chronic wound.
So what are the factors affect the wound healing? First thing is the bacterial burden. If anything happening, we used to call it a septic. That is a septic. That means the bacterial burden, bacterial microbes surround common, sorry, the microorganisms colonize the wound without a host reaction. That create a bacterial burden, and this bacterial invasion leads to a chronic wound. This means it will not heal very much fast. Then another thing is a wound debridement. That means if the wound is getting healed, it should remove the necrotic or devitalized tissues from the wound. If this is not done properly, it leads to the chronic wound. There are a lot of methods for doing wound debridement. That is autolytic. That means the system itself has the enzymes to remove the dead tissues. Or else we need to use enzymatic wound debridement by using the external factors of giving as a drug delivery. Then the third one is the mechanical surgical. These are the four methods for following for wound debridement. Then another one is the angiogenesis. Angiogenesis is the formation of new blood vessels from a pre-existing vascular network. For chronic wound, this angiogenesis is not happening properly because if it is a deep cut or something, the vein and the capillaries are affected. So this is the main problem in the wound healing process. So we need to promote the angiogenesis, early angiogenesis in the wound healing to promote the faster wound healing. So what we are doing in our laboratory is we are going to develop a wound dressing material. That wound dressing material has the it should have following capacity that has to absorb the moisture, and it has the high permeability nature, and it has to absorb the wound exudates, and it should remove the wound debridement tissues, and it should provide the barriers to external contaminants like bacterial invasion or microorganism. And the wound dressing material needs to good adhesion to the surrounding tissue. Then the material needs to be hemostatic and biocompatible, and this should not make any allergic to the patient, and it should be cost effective. So many lot of materials are being developed in the past 30 years in our laboratory. One of the material is the collagen. It is a extracellular matrix occurred in abundant in the animals. It promotes epithelialization and absorbs large quantity of wound exudates and adheres to wet wound bed smoothly. But the problem in the collagen, for using the collagen as a wound dressing material, this collagen is a protein. It has a low mechanical strength, and it has a higher rate of rapid biodegradation. So we cannot give the drugs or anything in the long term. So we need to cross-link with some chemical agents like transglutaminase or some nutraceuticals like catechin, tannic acid, by using chemical method to make a high mechanical strength and sustainable delivery of the drug molecules. Then we targeting the targetable delivery system by using conjugating the enzymes or drug molecules into the system that can carry the molecules in the long sustained manner. So we are taking the nanotechnology as a tool to enhance the biodegradability and increase the mechanical strength. We are talking for last 10 of 2 decades about nanotechnology. That means its size matters about 100 to 1 nanometer in the range. The materials like atoms and glucose, these are the nano size materials. We are talking about these kind of materials, how these materials are going to used in the wound healing applications, and how we are making the materials very effectively and affordable in the healthcare system. Why we are choosing the nanoscale material is, this nanoscale materials has the two important functions. One is the quantum effects, another one is the surface effects. If quantum effects means, if the large molecule has no any luminescence, whereas if the size decreases in the nanometer range, it can fluorescence in the different color, different range of colors. Like it is a example of gold nanoparticles. If the size is reduced like 5 nanometer, 100, 50, 10, 1, it can illuminate the fluorescence. Whereas in the case of surface, if it's a large molecule, if it is carry one or two molecules, when the size is reduced to the nanoscale, it can carry a lot of molecules. So
This is the two effects. One is quantum effect and the surface effect. Both are the main main properties of nanoscale materials for being used in the healthcare material development. What are the benefits for the nano-based formulation? It can reduce the toxicity of the chemical chemical substance we are used for the healthcare, and it can increase the solubility and it make the bioavailability, and it can specific to the disease conditions, and it can increase the biodistribution, like biodistribution, it can clear the it can clear very fastly. So then that's why we are using these nanoscale materials in the wound care to promote the good antimicrobial properties, and it has the good pore size, so it can promote the porosity porosity for gas exchange in the wound bed, and it can filling the materials, providing mechanical advantages and therapeutic simultaneously. This is one of our work. We are developing the nanoparticles that is characterized by Aldrin microscopy. These materials is conjugated with the blombogen, that is a natural naturally occurring nutraceutical. It is a, in Chinese traditional medicine, we are using this blombogen for anti-cancer activity. We are conjugating this drug molecule in the nanoparticles, and we are cross-linking this nanoparticle with the collagen molecule to making the cross-linked collagen scaffold. Then after conjugating this collagen in the nanoparticle, we are confirming the structural analysis, because since this collagen is a protein, we are analyzing this structural confirmation by FTIR spectroscopy. The FTIR spectroscopy confirms that this collagen has not any changes in this in their structures. Then in similar way, we are doing the circular dichroic spectra. This spectroscopy also confirms that there is no changes in this structure in the collagen. Then we evaluate the surface morphology of the scaffold. We can see that it is the control sheet, that is without any cross any nanoparticles added. This nanoparticle added collagen sheet. You can see that there is a lot pore size and uniform porosity is maintained. Then we estimated the substance permeability by dye. You can see that how much dyes are permeable. So our material has the property of surface porosity and permeability. Then we are investigated the mechanical properties, because we claim that we need to have the material which has a high mechanical strength. Here you can see that we are analyzing the rheology, the shear stress and shear rate. Both are very good in our cross-linked collagen material, and we analyze the thermal properties by using differential scanning calorimetry and TG analysis. This analysis also show that the developed material has the high thermal properties. This is the product we developed in our laboratory, like a wound dressing material. This is curcumin. We know that curcumin, it is a manjal. We are using the curcumin and wheatgrass coated collagen aerogel, and this is sicumic acid. We are using that star anise, no? That chemical. We are using, making the star anise and preparing this chemical material. This is a blombogen cross-linked collagen material. This is also blombogen materials. After that, we are doing some animal experiments to ensure its bioavailability and its biological applications. This is the safety materials we need to provide in the, ensure before entering into the laboratory. We need to wear face mask, apron, everything. So we developed the model, cutaneous excision wound healing model. We are creating the wound by cutting 3 into 3 cm full thickness in the dorsal skin of the rat. Then after creating the wound, we have to trace out the wound size, and we need to put the material and making the suture. Then after 14 days, we measure the size gradually day by day, and we have to we can see from this figure, we can see that compared with control, in the 15 days we are observed that full healing of the wound by using the biocomposite. That means our fabricated material has the capacity to promote wound healing efficacy.
திஸ் ஆர் த பேப்பர்ஸ் வி பப்ளிஷ்ட் ரிகார்டிங் திஸ் ஒர்க். த அனதர் சிஸ்டம் இஸ் த நேனோ ஃபைபர். திஸ் இஸ் த வெரி குட் டெலிவரி சிஸ்டம் ஃபார் டெலிவரிங் த ட்ரக் மாலிக்யூல்ஸ் ஆர் என்சைம்ஸ் இன் டு தி வூண்ட் ட்ரெஸிங் அப்ளிகேஷன்ஸ். நேனோ ஃபைபர்ஸ் ஆர் சிமிலர் டு தி எக்ஸாசெல்லார் மேட்ரிக்ஸ். இட் ஹேஸ் அ லார்ஜ் சர்ஃபேஸ் வால்யூம் ரேஷியோ அண்ட் இட் ஹேஸ் அ ஹை இன்டர் கனெக்டட் போர்ஸ் வித் டியூனபிள் மெக்கானிக்கல் ப்ராப்பர்ட்டி அண்ட் இட் ஹேஸ் அ இன்க்ரீஸ் என்கேப்சுலேஷன் ஆஃப் ட்ரக் அண்ட் பயோமாலிக்யூல் வித்வுட் எனி லாஸ் ஆஃப் தி ட்ரக்ஸ். திஸ் இஸ் த ப்ரிப்பரேஷன் மெத்தட். வி ஆர் யூசிங் தி எலக்ட்ரோஸ்பின்னிங் ப்ராசஸ் டு ப்ரிப்பேர் தி நேனோ ஃபைபர். திஸ் இஸ் கோஸ்டல் நேனோ ஃபைபர். ஸோ வி ஆர் யூசிங் டூ பாலிமர்ஸ் அண்ட் டூ பாலிஃபினால்ஸ். ஒன் இஸ் தி என்சைம் தட் இஸ் பப்பைன் த என்சைம் டெரைவ் ஃப்ரம் தி பப்பாயா அண்ட் அனதர் ஒன் இஸ் தி சல்வியோனிக் அசிட் பி தட் ஹேஸ் தி எபிலிட்டி டு இன்டியூஸ் ஆஞ்சியோஜெனிசிஸ். ஸோ வி ஹவ் டெவலப் தி டுயல் கோஸ்டல் நேனோ ஃபைபர். வி கேரக்டரைஸ்டு தி ஃபிசிக்கோ கெமிக்கல் அனாலிசிஸ் லைக் செம் டெம் அண்ட் எஃப்டிஏஆர் அண்ட் வி என்ஷூர் தி இட் ஃபிசிக்கோ கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ். திஸ் இஸ் த மைக்ரோஸ்கோபிக் அனாலிசிஸ் ஆஃப் ப்ரிப்பேர்டு நேனோ ஃபைபர்ஸ். ஹியர் யூ கேன் சி திஸ் திஸ் இஸ் அ கோர், திஸ் இஸ் அ செல். இந்த கோர் வி கேன் கேரி ஒன் மாலிக்குல், தன் திஸ் செல் வி கேன் கேரி த அனதர் மாலிக்குல். இந்த கோர் வி ஹவ் யூசிங் தி ஹைட்ரோஃபிலிக் ட்ரக் மாலிக்குல், இன் தி செல் வி ஹவ் தி ஹைட்ரோஃபோபிக் பிகாஸ் வி ஆர் கிவிங் தி சஸ்டைனபிள் டெலிவரி சிஸ்டம். ஸோ வி நீட் டு திஸ் சிஸ்டம் கெனாட் டிகிரேட் வெரி ஃபாஸ்ட்லி. ஸோ வி ஹவ் யூஸ்ட் ஹைட்ரோஃபிலிக் அண்ட் ஹைட்ரோபோபிக் பேஸ்ட் கோர்சல் நேனோ ஃபைபர்ஸ். தென் வி எவாலுவேட்டட் தி ஆன்டிபேக்டீரியல் அண்ட் ஹீமோ கம்பேட்டபிலிட்டி ஆஃப் தீஸ் மெட்டீரியல்ஸ். தென் ஃபார் எவாலுவேட்டிங் ஆஞ்சியோஜெனிசிஸ் வி டெவலப் தீஸ் வூண்ட் மைக்ரேஷன் அசே அண்ட் வி ஆர் யூஸ் வி ஆர் டூயிங் கோரியோலன்டைக் மெம்பரேன் அசே. திஸ் இஸ் சிக் எக் பேஸ்ட் அசே. வி நீட் டு புட் த சாம்பிள்ஸ் இன் தி எக் மெம்பரேன். ஆஃப்டர் 24 hours வி நீட் டு சி எனி அதர் டேமேஜ் இன் தி பிளட் வெசல் ஃபார்மேஷன். ஃப்ரம் திஸ் ரிசல்ட் வி கேன் சி தட் அவர் ப்ரிப்பேர்ட் மெட்டீரியல்ஸ் ஹேஸ் நோ டாக்ஸிசிட்டி இன் தி பிளட் வெசல் ஃபார்மேஷன். ரேதர் இட் கேன் இன்டியூஸ் தி பிளட் வெசல் ஃபார்மேஷன்ஸ். ஆஃப்டர் திஸ் ஃபிசிக்கோ கெமிக்கல் அண்ட் திஸ் ப்ராப்பர்ட்டிஸ் இஸ் ஓவர், வி ஹவ் டு ஐடென்டிஃபை தி ஜீன் எக்ஸ்பிரஷன் பிகாஸ் வி ஆர் யூசிங் ஃபார் பர்டிகுலர் அப்ளிகேஷன். இஃப் யூ ஆர் யூஸ் ஃபார் கிட் ஸ்கின் வூண்ட் ஹீலிங், வி நீட் டு அனலைஸ் தி ஸ்கின் பேஸ்ட் ஜீன்ஸ் ஃபார் expressing this same pattern of the genes. Here we are evaluating the cardiac biomarkers like alpha actinin and connexin and troponin. These are the cardiac biomarkers. We have to collect the RNA from the cells, the cardiomyocyte cells. Then we need to convert into the cDNA. Then we need to analyze the PCR reactions. Here we can see that the expression of alpha actinin and connexin 43 and troponin, the long visual bands, no? And this indicate the presence expression of these three specific genes for cardiac progenitors. So this expression of these three genes indicated that this molecule, this nanofiber system can efficiently increase the expression of cardiac biomarkers. After that we have estimated the protein expression by immunofluorescence study by using confocal microscopy. In the similar way, the three genes like alpha actin, troponin T, and connexin 43, these three genes are getting highly expressed in the cardiomyocytes. And this red color indicates the expression of a specific protein like alpha actin. The blue color indicates the nucleus using countersign by Dapistan. Further, we analyze this expression of genes by using Western blot analysis. We have to isolate the protein from the cells, and we need to digest with STS phage and Western blot analysis. Then we have to use specific antibodies to analyze the identification of expression of the specific genes like beta actin, alpha actin, and connexin 43. These genes are getting expressed high in the case of coarse nanofibers compared with the control. So these results indicated that our coarse nanofiber has the ability to induce the cardiac wound dressing. Then this is another model we have developed now in our laboratory for periodontic wound. We have to create the wound in the rat teeth by using suture, or else we can use the enzymatic debridement. After day 3 we have to monitor up to day 12. Here we can see that there is the gradual increase in the skin resuscitation. That means skin regeneration has been occurred.
This is the one of the model we have to develop in our laboratory to test the coarse nanofiber or any other nanomaterials based wound dressing materials. These are the supporting papers we have published from this research work. This work is highly citable in the ACS, American Chemical Society. Another part is the bone defect healing. Bone defect healing is a little bit different than cutaneous wound because bone is a hard tissue, skin is a soft tissue. If the skin wound healing happens within 21 days, within 14 days, it will take more than 28 to 2 years based on the severity of the healing, the wound fraction. So the process is same like fracture formation and inflammation. The healing strategy is same, but the recruitment of cells like macrophages and endothelial cells and the release of the cytokines, that will take a lot of time. So our hypothesis is we have to make a wound, nanomaterial that can used for inflammatory macrophages. This nanomaterial could have the ability to accelerate the macrophage polarization, and it has the ability to induce the autophagy in the periodontal tissue. So this is the schematic diagram of synthesis of nanomaterials. We are using a chemical reduction method by using chemicals to prepare the nanomaterials. Then we have characterized the SEM particle size analysis like that. Then we have evaluated the immunomodulatory function, because immunomodulation is the very essential step in the bone defect healing, because if macrophages, the M1 macrophages is called the traditional macrophages, it cannot help the wound healing efficiency. So that M1 macrophages should turn to M2 macrophages, then only it can promote the remodeling of the bone tissue. So we need to modulate the immune function. So we have estimated the immunomodulatory properties, the interleukin 6, and these are the macrophage M1 marker. IL-10 TGF beta, these are the M2 markers. Our nanomaterial could enhance the M2 phase macrophage marker. So it indicated that our nanoparticles has the ability to modulate the immune functions. This is the confocal microscopy. Here we can see that this is the we are treated with the stem cells with macrophage with LPS to convert to M1 macrophage. The green color fluorescence indicate the expression of M1 marker. The red color indicates the expression of M2 markers. Our nanoparticle treatment can enhance the promotion of red color fluorescent marker. It indicated that our nanomaterial has the ability to convert the M1 put to M2 polarization effectively. This is a substantiated results obtained by modulation. This is the ELISA test. We are collecting the condition media from the macrophages treated with nanoparticles along with autophagy inducers. The results indicated that the same thing. Our nanoparticle could ability to induce the IL-TNF-alpha and IL-10. These are the M2 macrophage markers. Then we have evaluated the biochemical properties, how this macrophage immunomodulation has been occurred. We are analyzing the ROS generation by using DCFHDA and JC1. This is the mitochondrial membrane potential efficiency. This one is the autophagy process. That is the MDC kit. We are called as a monodensal cadaverin. We can show this. This is the nanoparticle treatment. Here we can see that the intensive green fluorescence indicated that the ROS formation is very effective in the case of nanoparticle treatment. Here also macrophage is polarized, mitochondria is polarized in the case of NP nanoparticle treatment. And then we observe that we conclude that this immunomodulation is takes place via autophagy process. So we are doing a TEM analysis to find out the organelles based localization of the nanoparticles. This is the nanoparticles. It has entrapped by the cytoplasm, and it has engulfed by the cytoplasm, and it can reach to the nucleus. This red color, this dark spot indicated this nanoparticles engulfing. And then we are evaluating the angiogenic process by migration assay, and this is a tube formation assay. These results indicated that
these nano materials has the ability to promote wound migration, migration and the deformation efficiency in well manner. In conclusion, we tested the osteogenic ability. We are using the two different kind of assay. One is ALP assay, another ARS assay. It indicated the dark red. It is a calcium mineral deposition in this. This indicated the effective bone formation in the for bone formation. You can see that the nanoparticles treated conditioned media has the higher amount of calcium deposition in the matrix. Then we used the another method. It is a mouse calvarial model. We are creating the defect in the mouse calvarium by using direct injection of LPS in the skull on the first day. After every alternate day, we are using LPS injection along with nanoparticles. This is control. This is LPS treatment. This is LPS along with nanoparticles. This is LPS along with a higher dose of nanoparticles. This results indicated that this in LPS condition, in LPS treated one, there is a large pits and grooves has been formed in the mouse skull, whereas in the case of nanoparticles, there is no such effect has occurred. In the case of high dose also, it induced a lot of damage in the mouse calvarium. We have evaluated the micro CT analysis by analyzing the bone volume, bone surface, and bone mineral density. This also indicated that low dose of nanoparticle can increase the ability of bone formation in the mouse calvarium. The next thing is we are developing some stem cell based therapeutics, therapy development. We all know that stem cell, the difference between the stem cell and somatic cells. In case of somatic cell, it can divide into two identical daughters, whereas in the case of stem cells, it can ability to self renewal and differentiation into any type of cells based on the occurrence. This is a general thing. This is a totipotent cell. It can generate into three pluripotent, that is called three kind of origination. One is endoderm, ectoderm, mesoderm. From these cells can originate. This is multipotent. It can be developed any particular kind of lineages. If it is mesoderm, it can develop into the some heart tissues like that. This is pluripotent stem cells are embryonic stem cells and induced pluripotent stem cells. Multipotent stem cells are only adult stem cells. We are isolating the stem cells from human teeth. We are collecting the human deceased teeth, and we have isolated the human pulp from by using needles, and we need to cut these human pulp in the pulp by enzymatic and mechanical digestion, and we need to put in the culture media, and we have to develop specific cells by using different kind of media and different kind of characterization. After getting this single cells, we have characterized by flow cytometry and confirm the mono type of cells. We need to use the development of organoids. We are developing the organoids by using the our own lab created this technique, like PDMS molding technique. We have created this PDMS based mold. We have developed the organoids. This is the next generation of therapeutic strategies. Now all the whole world is attracted towards this technology. This is the organoids, like it is mimicking the human organs. We are using here stem cells, bone marrow stem cells. So we are making the bone tissue by using this kind of organoids. After this, we are characterized this by using a live dead assay and its actin staining. Then we have evaluated this wound migration, tube formation efficiency. This osteospheres has the ability to promote tube formation in the endothelial cell. Then this osteospheres can increase the calcium mineralization in the said cells. As a conclusion, the sustainable healthcare system is the repurposing of drugs and nutraceuticals for tissue resuscitation and fabrication of 3D constructs for soft and hard tissue regeneration. From this technological, we are aiming to provide the affordable healthcare dressing materials for societal benefit.
I would like to thank my mentors, Dr. M.S. Kiran. He's a scientist. He's the mentor of my PhD mentor working in the CSIR CLRA. And Dr. Chandan Kishan, he's the director of the ICRME, Indianapolis, USA. Then my mentor, Dr. Janak Lal Padak and Dr. Ling Hu in the Guangzhou Medical University. Those are providing the opportunity to work in the well-renowned institutions like Indiana Center for Regenerative Medicine and Guangzhou Medical University. This is my research team in the CLRA. He is my mentor. This is the research team in USA. He is my supervisor, Dr. Chandan Kishan. This is my team in the China. He is my professor, Janak Lal Padak. He is the co-PI in my institute. Thank you for listening. Thank you, dear Durai Pandi. நீங்கள் பார்க்குறதுக்கு உங்களுக்கு வேணால் இது ஈஸியாக தெரிஞ்சிருக்கும். அவங்களோட பெரிய ரிசர்ச் இது. முன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு காயம் பட்டால் நிறையா அடிபட்டால் தையல் போடுவாங்க. அது எங்கள் ஏஜ் குரூப்புக்கு தெரியும். ஒரு சிசரின் ஆப்ரேஷனாக இருக்கட்டும், என்ன ஒரு பெரிய காயமாக இருக்கட்டும், ஊசியை வச்சு தச்சு அது ஒரு 1 week கழித்து அதுக்கப்புறம் அந்த நூலை வந்து பிரித்து எடுப்பாங்க. ஸோ அது வந்து ரொம்ப பெயின்ஃபுல். ஆனால் இப்போ இவங்க காட்டினது வந்து பார்த்தீங்கன்னா புரியுதா என்ன சொன்னாங்கன்னு சொல்லி, என்ன மெத்தட் ஆஃப் வூண்டு ஹீலிங். வூண்டு ஹீலிங்னா என்னது? புண்ணு ஆறுறது. சும்மா ஜஸ்ட் பிளாஸ்டர், என்ன ஒரு வெட்டுக்காயமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ ஆழமான காயமாக இருந்தாலும் சரி, ஜஸ்ட் பிளாஸ்டர் போட்டு ஒட்டுனா அதுவே வந்து என்ன செஞ்சிடும், நம்ம ஸ்டிச்சிங் எதுவும் போட தேவையில்லை. இப்போ சிசேரியன் ஆப்ரேஷன் வரைக்கும் இந்த மெத்தட் தான் ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ அது நானோ டெக்னாலஜியை வந்து அதை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க, ரொம்ப பெரிய ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. கிவ் எ கிரேட் அப்ளாஸ். நம்ம ஜிடிஎன்னோட காலேஜிலேருந்து சைனா வரைக்கும் போய் அது அவங்க பாஸ் பண்ண பாத்து அந்த பாதை வந்து ரொம்ப ஈஸியானது இல்லை, எவ்வளோ கஷ்டம்னு ரிசர்ச்சில் இருக்கு எங்களுக்கு தெரியும். ஸோ உங்களுக்கு இந்த ஏஜில் யூஜி ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கிற உங்களுக்கு இது புரியாது, பட் ஹி டிட் அ வெரி கிரேட் ரிசர்ச். ஒரு சாதாரண இங்கே ஒரு பிளேஸில் என்எஸ் நகர் தான், ஒரு சாதாரண ஒரு ஃபேமிலி படிக்காத அப்பா அம்மாவை தான், அங்கேருந்து போய் இவ்வளோ பெரிய நம்மளுடைய இந்தியன் ஃப்ளாகை வந்து சைனாவில் பறக்க விட்டுருக்காங்க. அடுத்து அமெரிக்கா போகிறாங்க, அந்த ட்ரான்சன் பீரியட் அந்த விசாக்காக தான் இங்கே வந்திருக்காங்க. ஓகே. ஸோ நீங்கள் வந்து கைத்தட்டுறது மட்டும்தான் அவங்களுக்கு ஒரு பெரிய ரிவார்டாக இருக்கும். அவங்களுக்காக நான் இப்போ ஒரு 5 காசு செலவு பண்ணலை. நான் ட்ரெயின் புக் பண்ணுறேன், இங்கே அரேஞ்ச்மெண்ட் மேம் எதுவுமே வேணாம், நான் மார்னிங் நான் வந்து இங்கே நிற்பேன் அப்படின்னு சொல்லிவிட்டு ஈவன் சிங்கிள் பென்னி கூட வாங்காமல் இங்கே நம்ம ப்ரோக்ராமுக்கு வந்திருக்காங்க, அவங்க படித்த காலேஜுக்காக. ஓகே. ஸோ உங்களோட அப்ரிஷியேஷன் தான் வந்து அவங்களுக்கு பெரிய ரிவார்டாக இருக்கும், வேறு எதுவுமே கிடையாது. எங்களுக்கும் ரொம்ப ஒரு பெருமை. இங்கேருந்து நாங்கள் இப்போ சொல்லிக் கொடுத்த ஒரு பையன் இவ்வளோ பெரிய ஜுவாலஜிலேருந்து போயிட்டு இவ்வளோ பெரிய, அது நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், இவங்ககிட்டயும் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தேன் வெபினார் எல்லாத்துலேயுமே, பட் அவங்க அப்போ பிஸியாக இருந்தாங்க, இந்த டைம் பிடிச்சிட்டு வந்தாச்சு. தேங்க்யூ. இந்த நேஷ்னல் லெவல் செமினார் இன்டர்நேஷ்னல் ஆனதுக்கு ஒரே ரீசன் வந்து துரைபாண்டி தான். ஓகே, தேங்க்யூ. அதே மாதிரி இந்த ஃபங்க்ஷனுக்கு ஒரு சாதாரண ஒரு ப்ரோக்ராமை தமிழ்நாடு சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி சென்டர் அப்படின்ற கொலாபரேஷனோட எனக்கு கிராண்ட் வாங்கி கொடுத்தது நம்ம சார் தான். ஸோ ரெண்டு ரிசோர்ஸ் பர்சன் ஜஸ்ட் ஒரு ரிசோர்ஸ் பர்சனாக வரலை, நம்மளோட கை கோர்த்து நடக்கிறதுக்காக வந்திருக்காங்க. தேங்க்யூ ஸோ மச். பாண்டிய பாராட்டி ரெண்டு வார்த்தையும் சொல்ல சொல்கிறாங்க. இட்ஸ் ஆக்சுவலி டிஃபிகல்ட் ப்ராசஸ் ஆன் ஹவு டு டெவலப் ஆல் திஸ் இன்சைட் ஏ லெபார்ட்டரி. என்னன்னா ரொம்ப சயின்டிஃபிக்காக பண்ணிட்டார், ஆனால் எங்களுக்கு அந்த அளவுக்கு உள்ளார புரிஞ்சிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமங்கள் இருந்திருக்கலாம். பட் இட்ஸ் எ வெரி டஃப் காம்பினேஷன். ஆமாம், இப்போல்லாம் கைத்தட்டினீங்களே, எது கைத்தட்டினீங்க? எதிகா கைத்தட்டினீங்க? என்னப்பா ஏமே சொன்னது அது? இங்கே வா, இங்கே கூப்பிட்டா வர மாட்டேங்கிறான் பாருங்க. வாடா, யாராவது ஒருத்தர் வாங்க, வா வா ஒருத்தர் வா, ஏஞ்சி வா, சீக்கிரம் வா, சீக்கிரம் வா, சீக்கிரம் வா, சீக்கிரம் வா, டைம் ஆகுதுறேன், ஃப்ளைட்டு போகணும். இவங்க எல்லாத்தையும் பேசுவாங்க, ஃப்ளைட்டு பிடிச்சி வைக்க முடியாது. ஏன் நீ பேக்கெல்லாம் கட்டினா வர போகிறேன் நினச்சி வாங்க. நீ தான் ஏன் திரும்பி பார்க்குற? வாங்க, ரெட் ஷர்ட் சார் பின்னா, நீ வா, நீ வா, பரவாயில்ல பரவாயில்ல வா. எதுக்கு கை தட்டுறோம் அப்படிங்கிறது நீ புரிஞ்சுக்கணும். அப்படியே திரும்பி நெல்ப்பா நின்று, அதுவும் அங்கே தூரமாக அங்கே செவப்பு ஷர்ட் போட்டு ஏதோ வேலை செய்கிற இருப்பார், அவரை நீ கூப்பிடணுன்னா கை தட்ட போகிற, கை தட்டு, கை தட்டி கூப்பிட்டு வர. எப்படி தட்டுறாருன்னு பார்த்துங்க. இப்போ இவருக்கு அப்ரிஷியேட் பண்ணிய இவருக்காக இன்னொரு தடவை கை தட்டு. நீங்கள் இது ரெண்டுக்குள்ளார ஒரு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு கை தட்டல் வந்து சவுண்டு கிரியேட் பண்ணணும் அவர் திரும்பி பார்க்குறதுக்கு,
அதனால் ரெண்டு கையும் எடுத்து அடிக்கிறோம். அந்த காலத்தில் இந்த மாதிரி நிகழ்ச்சி நடந்தால் ராஜா மட்டும் தான் உட்காந்து பார்ப்பார். ஸோ ராஜா பார்த்த பிறகு இவர் தான் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணார்னா வாங்க இவரை வந்து அப்படி தட்டுவார். அதுக்கப்புறம் கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணாங்க, ஒரு 50 பேர் உட்காந்து பார்க்குறாங்க நிகழ்ச்சி, 50 பேர் வந்து பின்னால் என்ன ஆகும் போது பஞ்சர் ஆகிடும். இது பெருசாக ஆக இதை சயின்டிஃபிக்காக எக்ஸ்ப்ரெஸ் பண்ண ஆரம்பித்தோம். அதனால தான் இந்த மாதிரி பாராட்டும் பொழுது ஒரு கையாக சும்மா இருக்கும், ஒரு கையால் தட்டுறோம். ஏன்னா ஒரு கை வந்து அவருடைய முது, இன்னொரு கையால் நாங்கள் தட்டுறது, வேறு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ இப்போ தட்டலாமா? தேங்க்யூ, தேங்க்யூ ரஜா, தேங்க்யூப்பா.